स्वामिनः जय। हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे। शुक्लांबरधरं विष्णुं शशिवर्णं चतुर्भुजं प्रसन्नवदनं ध्यायेत् सर्वविघ्नोपशान्तये। वागीशाज्ञसुमनसः सर्वार्थानामुपक्रमे यं नत्वा कृतकृत्याः स्युः तं नमामि गजाननं। हरे रामेति कृष्णेति नाम संकीर्तनं सदा लोकक्षेमाय कुर्वन्तं प्रेमिकं सद्गुरुं भजे। कले सुन्दराकारं सदैकप्रियदर्शनं अज्ञाननाशकं देवं सद्गुरुं मुरलीधरं दोर्भिर्युक्ता चतुर्भिस्फटिकमणिमयीं अक्षमालां ददहना हस्तेनैकेन पद्मं सीतमपि शशुकं पुस्तकं चापरेण दुःशङ्कस्फटिकमणिनिभा समाना समेव देवतेयं निवसतु वदने सर्वदा सुप्रसन्ना। कूजन्तं राम रामेति मधुरं मधुराक्षरं आरुह्य कविताशाखां वन्दे वाल्मीकिकोकिलं। यः पिबन् सततं रामचरितामृतसागरम् अतृप्तस्तं मुनिं वन्दे राजेतसमकल्मषं। व्यासो नैगमचर्चया मृदुगिरा वल्मीकजन्मामुनिः वैराग्ये शुक एव भक्तिविषये प्रह्लादेव स्वयं ब्रह्मानरदयेव च प्रतिमयो सगीतसाहित्ययो यो रामनामामृतपाननिर्जितशिवः तं त्यागराजं भजे। उल्लङ्घ्य सिन्धु सलिलं सलिलं यशोकवह्निं जनकात्मजायाः आदाय तेनैव तदाहलङ्कां नमामि तं प्राञ्जलिराञ्जनेयम्। वैदेहिसहितं सुरद्रुमतले हैमे महामण्डपे मध्ये पुष्पकवासने मणिमये वीरासने सुस्थितम् अग्रे जयति प्रभञ्जनसुते तद्मुनिभ्यः परं व्याख्यातं भरतादिभिः परिवृतं रामं भजे श्यामलं। नमोऽस्तु रामाय सलक्ष्मणाय देव्यै च तस्यै जनकात्मजायै। नमोऽस्तु रुद्रेन्द्रयमानिलेभ्यो नमोऽस्तु चन्द्रार्कमरुद्गणेभ्यः। सकृदेव प्रपन्नाय तवास्मीति च याचते अभयं सर्वभूतेभ्यो ददाम्येतत्व्रतं मम। मनसु पूरानि पल्लग शाये सोगसु यलग मनसु पूरानि पल्लग शाये सोगसु पल्लोग कनु कोनई कन्नुले कन्नुले कटी विनुले मोघमुतो नीलवरी कांतिनी मोघमुतो नीलवरी कांतिनी कटुकोलनी जिगरिनी कटुकोलनी देह मेरे देह में देह में
மாலிகே. பகவான் சர்வ அவயவங்களையும் ஒருத்தனுக்கு கொடுத்துருக்கிறதுக்கே காரணம் பக்தி பண்ணுறதுக்கு தான். கையை கொடுத்தா இந்த கையால் அர்ச்சனை பண்ணுவோமோன்னு தான் கை கொடுத்துருக்கானா. தியாகராஜர் சொல்கிற சரசிஜ மல்லே துளசி விருவாஜி பரிஜாத విరులచే పూజించనని కరములేలే కరములేలే ఈ కాపురములేలే. கையை கொடுத்தார் ராமாய நமஹ ராமபத்ராய நமஹ ராமச்சந்திராய நமஹ ராஜீவலோச்சனாய நமஹ சாஸ்வதாய நமஹ அப்படின்னு அர்ச்சனை பண்ணுவோமோ, அதுக்கு தான் கை கொடுத்துருக்கார். சரசிஜே மல்லி துளசி விருபாஜி பாரிஜாதி விருளச்சே பூஜிஞ்சனனி கரமுலேல. இந்த புஷ்பங்களால் சதா பூஜை பண்ணிட்டு இருக்க மாட்டானா ஒருத்தன். நம்ம சத்குருநாதர் ஒரு சமயம் சொன்னார், இங்கே வந்து புஷ்பத்தால் ஆராதனை பண்ணுறோங்கிறது இருக்கட்டும், ஆல்ரெடி நமக்கு ஒரு கூட புஷ்பம் கொடுத்துருக்கான். கண்ணு ஒரு புஷ்பம், காது ஒரு புஷ்பம், மூக்கு ஒரு புஷ்பம், நாக்கு ஒரு புஷ்பம், சரீரம் ஒரு புஷ்பம், மனசு ஒரு புஷ்பம், புத்தி ஒரு புஷ்பம், சித்தம் ஒரு புஷ்பம். ஆல்ரெடி ஒரு புஷ்ப கூட இருக்குது நம்ம கிட்டக்க. இது எதுக்கு கொடுத்துருக்காங்கன்னா, இது அப்படியே பகவானுக்கு சமர்ப்பணம் பண்ணுறதுக்கு தான் கொடுத்துருக்கோம். இதை கொண்டு நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா, அதை தவிர என்னென்னலாம் உண்டோ அத்தனையும் பண்ணிட்டு இருக்கோம். அதில் தான் அத்தனை காம்ப்ளிகேஷனையும் மேலே போட்டுண்டு வாழ்க்கையை இங்கே இருக்கிறதையே அத்தனை என்னென்ன காம்ப்ளெக்சிட்டிஸ் உண்டோ அத்தனையும் மேலே போட்டுண்டு அல்லாடின்னு இருக்கிறதுக்கு காரணம் வந்த வேலையை விட்டுட்டு வேறு வேலையை பார்த்துட்டு இருக்கிறது தான் காரணம். வந்த வேலை ஒன்றே ஒன்று தான், ஈஸ்வராராதனத்துக்குத்தான் நீ வந்திருக்க. யாரையோ லாலனம் பண்ணுறதுக்கோ, யாருக்காவோ அழுதுண்டோ, யாருக்காவோ சிரிச்சுன்னு இருக்கிறதுக்காவோ வரல. இங்கே வந்திருக்கிறது இனி சாஸ்வதமாக வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணுறதுக்கு வந்திருக்கோம் இங்கே. அதனால் தியாகராஜர் சொன்னார், சரீரத்தை கொடுத்தா ஒரு கால் திடீர்னு பகவான் நம்ம கண்ணு முன்னாடி வந்துவிட்டா அவனை போய் ஆலிங்கனம் பண்ணிக்கலாமே, அதுக்கு தான் சரீரத்தை கொடுத்துருக்கானா. தேகமேலே நாக்கு எதுக்கு கொடுத்துருக்கானா, லாலிஞ்சி பொகடனி நாளிகேல நரஜன்ம பலதாகே நாளிகே இருவாக கிருஷ்ணாயன பாரதே அப்படிங்கிறார் புரந்தரதாஸ். உனக்கு நரஜன்மாவையும் கொடுத்து நாக்குன்னு உனக்கு கொடுத்துருக்கான், விடாமல் நாமத்தை சொல்லின்னு இருக்கிறதுக்கு தான். எப்படிலாம் சொல்கிறான் அப்படிங்கிறார் புரந்தரதாசர் சொல்கிறார், எப்படி வேணாலும் சொல்லு, ஆனால் சொல்லு. ஷால்யண்ண ஷட்ரச திந்து திருப்தவனாகி கிருஷ்ணாயன பாரதே. நன்னா தூங்கி எழுந்துட்டு சோம்பல் முறிப்பாலியா மெய் முறிது எழுத்தலுமே. நன்னா உடம்ப நன்னா இப்படி சோம்பல் முறிக்கிறத கிருஷ்ணா அப்படின்னு சோம்பல் முறி. என்னென்ன சேஷ்டை பண்ணுறையோ, என்ன சேஷ்டை வேணாலும் பண்ண, ஆனால் கூடவே கிருஷ்ணநாமத்தை சொல்லிட்டு இருந்துடு. இந்த சேஷ்டையெல்லாம் அப்புறம் உன்னை விட்டுட்டு போயிடும். நாமத்தை பிடிச்சிக்கோ. லோகத்தை பிடிச்சுன்னு இருக்கோம் இல்லையா, நாமத்தை பிடிச்சிக்கோ. லோகத்தை விடுனா எல்லாருக்கும் பயமாக இருக்கும், நாமத்தை பிடினா சுலபமாக பிடிச்சி விடலாம். அதனால் நாமத்தை பிடிச்சா விட வேண்டியதெல்லாம் தானே விட்டுடும். அதனால் தியாகராஜர் சொன்னார், ஒரு சூத்திரமாலையை கையில் வச்சுட்டு சதா ராமநாமத்தை சொல்லிட்டு இருக்கிறதுக்கு தான் நாக்கு, சதா அவனை அர்ச்சனை பண்ணிட்டு இருக்கிறதுக்கு தான் கை. ஒரு கால் நம்ம ராமநாமத்தை சொல்லிட்டு இருக்கிறதே நம்ம முன்னாடி பகவான் பிரத்யக்ஷமாயிட்டா அவனை ஆலிங்கனம் பண்ணிக்கிறதுக்காக தான் இந்த சரீரம். இதுக்கு தான் இந்த ஜென்மாவை கொடுத்துருக்காங்கிறார் தியாகராஜர். எதையோ சொல்லலை, அவருடைய வாழ்க்கையை சொல்கிறார். அவர் அப்படி தானே இருந்தார். சீதா கல்யாணம் ஆகி பிரபு 4 திவ்ய தம்பதிகளாக சோபிக்கிறார். சாட்சாத் பகவானே தானே 4 ரூபங்களில் வந்திருக்கான். 4 ரூபங்களில் பகவானே வந்திருக்கான் அப்படின்னுட்டா அப்புறம் அந்த 4 வதூக்களாக அங்கே நிற்கிறாளே அவா யாருன்னா மகாலட்சுமியே தான் 4 ரூபங்களில் அங்கே சேவை கொடுக்குறா. இவாள்லாம் ராமரோட அம்சம், அவள்லாம் சீதையோட அம்சம். அதனால் 4 திவ்ய தம்பதிகள். வைகுண்டத்திலே பகவான் வாசுதேவ சங்கர்ஷண பிரத்யும்ன அனிருத்தன்கிற 4 ரூபங்களில் சோபிக்கிறான். அப்படி தான் இங்கே 4 ரூபம். சங்கர்ஷணனே சாட்சாத் லக்ஷ்மண சுவாமி, பிரத்யும்னனே பரதன், அனிருத்தனே சத்ருகுணன், சாட்சாத் பரவாசுதேவனே ராமர் அப்படிங்கிற விஷயம். 4 திவ்ய தம்பதிகளோட தசரதர் கிளம்புறார் அயோத்திக்கு. ஸ்ரீதனம்னு ஒன்று கொடுக்கணுமா என்ன? ஸ்ரீயே தனம், சாட்சாத் ஸ்ரீயே இல்லையா? சம்பத்கராணி சகலேந்திரியநந்தனானி சாம்ராஜ்யதான விபவானி சரோருஹாட்சி த்வத்வந்தனானி துரிதாஹரணோத்யதானி மாமேவ
மாதர்நிஷம் கலயந்துன சம்பத்கராணி சகலேந்திரியநந்தனானி. சர்வ சம்பத்தும் இவளுடைய ஒரு கட்டாட்சத்துல கிடைச்சிடும். அப்படிப்பட்ட தாயார் இங்க ஸ்ரீ, அந்த ஸ்ரீ கூட போறா இங்க. ஸ்ரீமன் மந்தகடாட்ச லப்த விபவ பிரம்மேந்திர கங்காதராம் துவாம் திரைலோக்கிய குடும்பினீம் சரசிஜாம் வந்தே முகுந்த பிரியாம் அப்படின்னு பக்தாள்லாம் கொண்டாடுறா. அவளுடைய ஒரு மந்த கட்டாட்சம், நல்ல கட்டாட்சம் கூட இல்லை, மந்த கட்டாட்சம். பிரம்மாவை பிரம்மாவா பண்ணிவிடுத்தான், இந்திரனை இந்திரனா பண்ணிவிடுத்தான். அந்தந்த தேவாள், அந்தந்த லோகங்கள், அவளுடைய ஸ்தானங்கள், இது அத்தனையும் அவளுடைய மந்த கட்டாட்சம் கொடுத்துடுத்துனா அந்த தாயார் இப்போ அயோத்தியில் வாசம் பண்ணுறதுக்கு போயின்னு இருக்கா. இனி இதை விட வேற ஒரு தனம் கொடுக்கணுமா என்ன? ஆச்சரியமா அப்படி கிளம்புறா. கிளம்பி போகக்கூடிய சந்தர்ப்பத்தில் வழியில வசிஷ்டர் சொல்றார் தசரதரை பார்த்து, தசரதா, நம்ம இப்பதான் தம்பதிகளை உபாசன அக்னியோட கூட்டின்னு வந்துன்னு இருக்கோம். இல்லை தம்பதினா என்ன ரொம்ப பெரிய பெரியவாள்னு நினச்சிக்க வேண்டாம். 12 வயசு ராமருக்கு, 6 வயசு சீதைக்கு. எல்லாம் சின்ன சின்ன அந்த நாளில் எல்லாம் இந்த டபுள் பீஸ் பாவாடைன்னு ஒன்று கட்டிப்பேன். அதே ஒரே துணியை கிழிச்சு அந்த ஆத்து குழந்தைகளுக்கெல்லாம் பாவாடை தைச்சுடுவா, அந்த ஆத்து பசங்களுக்கெல்லாம் சட்டை தைச்சுடுவா. ஆம்படையானும் ஆத்துக்காரியமா இந்த கம்பம்னு ஒன்று உண்டா, அதை பிடிச்சுன்னு தட்டாம்புல சுற்றி விளையாடின்னு இருக்கும். அந்த நாளில் கல்யாணம் அன்னைக்கு சாயங்காலம் நலுங்குன்னு தனியாக ஒன்று விளையாட்டெல்லாம் வேணாம், தனியாக விளையாடல்னு ஒன்று பண்ண வேண்டாம், அதுகளே விளையாடின்னு இருக்கும். அங்கே உட்காந்து தட்டாம்புல சுற்றி விளையாடின்னு இருக்கும் அந்த நாளில். அந்த மாதிரி எல்லாம் நண்டு செண்டா இருக்கு. எல்லாம் இதுங்களை அழிச்சுட்டு போகணுமே, ஜாகிரதையாக ஊரு கொண்டு சேர்க்கணுமே. தசரதரோ எல்லாம் மடியில் வச்சுருக்காரு. பிள்ளைய ஒரு மடியில், நாட்டுப்பணம் ஒரு மடியில் வச்சுருந்து உட்காத்தின்னு போயின்னு இருக்கார். கௌசல்யாதி மாதாக்களுக்கெல்லாம் பரம சந்தோஷம். எல்லாம் அப்பப்போ திருஷ்டி சொடுக்கிக்கிறான். என் கண்ணேன்னு திருஷ்டி சொடுக்கிக்கிறேன். ஆனந்தமாக இப்படி அந்த வரன் வதூக்களோடு இப்படி போயின்னு இருக்கிற சமயத்தில் வசிஷ்டர் சொன்னார், ஒரு சில துர்நிமித்தங்கள்லாம் தெரியறதப்பா, ஏதோ ஆபத்து வரும் போல இருக்கு. அவள்லாம் திரிகால ஞானிகள். இன்னொன்று, இதுக்குன்னே சாஸ்திரம் இருக்குது இல்லையா, நிமித்தங்களை கொண்டு சொல்லிவிடலாம். அதுதான் பிரஷ்னம்னு எல்லாம் சொல்கிறாள் இன்னைக்கு. அது ஒரு பெரிய சாஸ்திரம் அது. ஆனால் துர்நிமித்தங்களும் தெரியறது, சுப நிமித்தங்களும் தெரியறது. அப்போ ஏதோ ஒரு ஆபத்து வரும், ஆனால் அந்த ஆபத்து விலகி ஏதோ ஒரு நல்ல சௌக்கியமும் ஏற்படும், மங்களமும் ஏற்பட போகிறது அப்படின்னு சொல்லின்னு இருக்கிறதையே புழுதி பறக்கிறது. ஆகாசத்தில் புழுதி பறந்து ஆகாசத்தையே மறைக்கிறது. ஒரு இருள் சூழ்ந்தாப்புல ஆயிடுத்து. ஒருத்தர் அந்த வேகத்தில் வரார். அவர் வந்த வேகத்தில் அவ்வளோ புழுதி கிளம்பி இருக்கு. ஆகாசத்தில் சூரிய சந்திரா எல்லாமே மங்கி போயிட்டா. அவர் வந்த வேகத்தில் இந்த ஊர்ல இருந்து தான் வந்தார். அவர் இந்த ஊர்க்காரர் பரசுராமர்னு பேர் அவருக்கு. இந்த பிரதேசத்தை எல்லாம் உண்டு பண்ணினவரே அவர் தான். சமுத்திர பாகமாக இருந்தது, சமுத்திரத்தை உள்ளபோ அப்படின்னு சமுத்திரத்தை கொஞ்சம் உள்வாங்கும்படியாக சொல்லி இந்த பூமியை உண்டு பண்ணவரே அவர் தான். இதெல்லாமே கேரளம் தான், இந்த கேரள பாகம்தான் அதெல்லாம். அப்புறமா ஜாகிரபிக்கல் டிவிஷன்ஸ் எல்லாம் மாறித்தே தவிர இந்த பூமி பாகம்லாம் அவர் உண்டு பண்ணது தான். இந்த ஊர்லேருந்து வந்தாரோ அங்கே பரசுராமர் வரார். கையில் ஒரு கோடாரி எடுத்துட்டு வரார். க்ஷத்ரிய ருதிரமயே கோபால கிருஷ்ண ஜகத பகத பாபம் ஸ்னபயசி பயசி சமித பவதபம் கேசவத்ருத புகுபதி ரூப ஜய ஜகதீஷ ஹரே ஹரே முகுந்த ஜய ஜகதீஷ ஹரே. 21 தலைமுறை அதர்மம் பண்ணக்கூடிய க்ஷத்ரியால 3 தடவை பூபிரதட்சணம் பண்ணி அத்தனை பேரையும் வதம் பண்ணினவர். கடைசியில் அந்த ரத்தம் தோய்ஞ்ச கோடாரியை கொண்டு போய் குருக்ஷேத்திரத்தில் இருக்கிற சமந்த பஞ்சகங்கிற தீர்த்தத்தில் முக்கி அதோட அவதார காரியத்தை பூர்த்தி பண்ணிட்டார். இன்னைக்கு அவர் உண்டு பண்ண தீர்த்தம் இருக்கு, சமந்த பஞ்சகம்னு பேர் இருக்கு குருக்ஷேத்திரத்தில். அந்த பரசுராமர் வரார். எல்லாரும் நடுங்கரா, அத்தனை பேரும் மயங்கியே விழுந்துட்டா. இவர் என்ன பண்ணுவாரோ தெரியலையே. க்ஷத்ரியால கண்டாலே இவருக்கு ஆகாதே. எல்லா க்ஷத்ரியாலையும் இல்லை, அதர்மம் என்ற க்ஷத்ரியாள். சாட்சாத் பகவான் அல்லவோ பரசுராமர்னா யாரும் சாமானியமா? சாட்சாத் பகவான். ராமரும் பகவான், பரசுராமரும் பகவான், 2 பேரும் ஒருத்தர் பார்த்துக்கிறாங்கிறது நம்ம புத்திக்கு அப்பாற்பட்ட விஷயம். அது என்னன்னு புரிஞ்சுக்க முடியாது. 2 அவதார புருஷால் ஒருத்தர் பார்த்துக்கிறா, 2 பேருமே விஷ்ணு. அப்படின்னா இங்கே என்ன நடக்கிறதோ,
பார்க்கறதுக்கு ஏதோ ஒரு டிரான்சாக்ஷன் மாதிரி இருக்குமே தவிர உள்ளே இருக்கிற அந்தரங்கம் என்னங்கிறது புரியாது. அது பெரியவாள்லாம் எடுத்து காண்பிச்சாதான் புரியும். இவர் ஏதோ கோபமாக வர்றது போலவும், ராமர் ரொம்ப வினயமாக பேசுறது போலவும், அப்புறம் பரசுராமருடைய கர்வத்தை ராமர் அடக்கிறத போலவும், இப்படி லோகத்துக்கு ஏதோ ஒரு சம்பவம் தெரியுமே தவிர உள்ள இருக்கிற அந்தரங்கம் சூக்ஷ்மம். ரெண்டு பேருமே அவதார புருஷன். பரசுராமருக்கு எதுக்கு கர்வம், ராமர் எதுக்கு அதை அடக்கணும், அது லோகத்துக்கு புரியாது. லோகத்துக்கு ஏதாவது இந்த மாதிரி ஒரு டிரான்சாக்ஷனை காண்பிக்கணும். உள்ள இருக்கிற அந்தரங்கம் பெரியவாள்லாம் எடுத்து காண்பிச்சாதான் உண்டு. பெரியவாள்லாம் சொல்லுவா, அவரோட அவதார காரியம் முடிஞ்சு கொடுத்து இவருடைய அவதார காரியம் ஆரம்பிக்க போறது ஆச்சு. அயோத்தியா காண்டத்துல இருந்து தான் அவதார காரியங்கள் பரிஷ்காரமா பிரகாசிக்க போறது. அப்படிங்கிறத தன்னுடைய தேஜஸை இங்க ராமருக்கு கொடுக்க வந்திருக்கார். அப்படிங்கிறது தான் அந்தரங்கம். இது ரொம்ப பெரியவாள்லாம் நமக்கு எடுத்து காண்பிக்கிறார் இந்த விஷயத்தை. பரசுராமர் வரத்தையே ஒரு கர்ஜனை பண்ணிட்டே வரார், யார் அந்த ராமன்? ராமன் சொல்றார், நீங்களும் ஒரு ராமன், நானும் ஒரு ராமன், நான் தசரத ராமன். நீதான் அந்த சிவதனூர் பங்கம் பண்ணினவனோ? ஏதோ பெருசா உலகம் முழுக்க அதை தான் பேசிக்கிறா. சிவதனூர் பங்கம் பண்ணினார், சிவதனூர் பங்கம் பண்ணினார். அது பெரிய காரியமா? அது ரொம்ப நாளா அந்த ஜனகநாத்துல உட்கார்ந்து இருந்தது. அது உளுத்து போன தனுசு. அது ஒரு குழந்தை தொட்டா கூட உதுந்து போயிடும். என்னமோ பெருசாக எடுத்தார், நானேற்றினார், வில்ல முறிச்சார்னு உலகமே கொண்டாடுறதே. ஒன்று என் கையில் ஒரு தனுசு இருக்கு தெரியுமா, இதுக்கு விஷ்ணு தனுசுன்னு பேர். இதை கொடுக்கறதுக்கு தான் வந்திருக்கார் அவர். இதை கொண்டு தான் ராவணவத பர்யந்தம் காரியங்களை சாதிக்க போறார் பெருமாள். இது அந்தரங்கம். வெளியில பார்க்கறதுக்கு ஏதோ படி ஜோடனையா ஒரு பேச்சா இருக்குமே தவிர இதுதான் அந்தரங்கம். இந்த தனுசை எடுத்து நானேற்ற முடியுமா உன்னால? ராமர் ரொம்ப சாந்தமா கொடுத்தா முயற்சி பண்ணி பார்க்குறேன் அப்படின்னார். வாங்கினார், அப்படி நானேற்றினார், அம்பையும் போட்டுவிட்டார். ராமர் சொன்னார், என்னுடைய அம்புரா துணியிலேருந்து ஒரு அம்பு கோதண்டத்துக்கு வந்துட்டு திரும்பி போச்சுன்னு கிடையவே கிடையாது. அதாவது இட் வெண்ட் இன் வெயின் கிடையவே கிடையாது. நான் சும்மா ஒரு அம்பு எடுத்தேன், அப்புறம் ஐயோ அதுக்கு பிரயோஜனமே இல்லை அப்படின்னு எடுத்து அம்புரா துணியில் திருப்பி வச்சேன் அப்படிங்கிற அளவுக்கு கூட ராமர் கிட்டக்க ஒரு அனாவசியம் இருக்கவே இருக்காது. இதுக்கு வைத்தத்தியம்னு பேர். வைத்தத்தியம்னா சும்மா ஒருத்தர் பொழுது போல என்ன இப்படி ஒரு தாளம் போட்டுருப்பாளோ இல்லையோ, இந்த அனாவசியம் கூட ராமர்கிட்ட கிடையாது. அவர் உடம்புல ஒரு ரோமா அசைஞ்சா கூட அதுக்கு ஒரு காரணம் இருக்கும். அப்படின்னு சும்மா ஒரு அம்பை எடுத்துட்டா ஐயோ இதுக்கு பிரயோஜனம் இல்லையே அப்படின்னு வச்சுடுவாரான்னு அவர். ஒக்கமாட்ட ஒக்கபான ஒக்கதாரவர்த்தையுடை ராமர் சொல்றார், அப்படி ஒரு அம்பு வந்துட்டு திரும்பி போகாது, இதுக்கு இலக்கு சொல்லுங்கோ அப்படின்னார். பரசுராமர் சொன்னார், உன்னுடைய பிரபாவம் அபரிமிதமான பிரபாவம், உன்னுடைய தேஜஸ்ங்கிறது அக்ஷயமான தேஜஸ். நான் தபசால சம்பாதிச்சுருக்கிற 14 லோகங்களையும் இந்த அம்புக்கு தாரவாத்து கொடுத்துட்டேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? தன் தேஜஸை கொடுக்குறாருன்னு அர்த்தம். அப்போ மிச்சப்பட்டிருக்கிறது என்ன இருக்கு? பகவத் தேஜஸை அங்கே டிரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டார். மிச்சப்பட்டிருக்கிறது எதுன்னா ஜமதக்னி பிள்ளைங்கிறது மிச்சப்பட்டிருக்கு. ஒரு வேத பிராமணன்கிறது மிச்சப்பட்டிருக்கோம் இல்லையோ. பிருகுசூனு மதவேதர பிருகுசூனு மதவேதர ரகுவீர ரணதீர ராஜகுமார ரகுவீர ரணதீர ராஜகுமார பிருகுசூனு மதவேதர ப்ரூதர கதார. பிருகுசூனு மதவிதார. பிருகுசூனுனா ஜமதக்னி பிள்ளைன்னு அர்த்தம். பிருகு கோத்திரத்தில் வந்தவர். அப்பேற்பட்ட ஜமதக்னி புத்திரராக இருக்கக்கூடிய பரசுராமருடைய மதத்தை அடக்கி அப்படிப்பட்ட சமஸ்த தேவதைகளுக்கும் ஆதாரமா, சமஸ்த தேவதா கணங்களுக்கும் ஆதாரமா இருக்கக்கூடியவனான தேவாதி தேவனான ரகுவீரா ரணதீரா ராரா வா, ராமா நீவா, ரணதீரா நீவா, அப்படி
தியாகராஜர் சுவாகத்தம் பண்ணுறார் ராமரை. பரசுராமர் இப்போ என்ன பண்ணினார்னா அனுகிரகம் பண்ணிவிட்டு கிளம்பி போயிட்டார். ஏன்னா பிராமணனாக இருந்தால் ஒரு தம்பதி கல்யாணம் பண்ணிட்டு வந்தால் என்ன பண்ணணும்? ஸ்வஸ்தி வச்சனங்கள்லாம் சொல்லி அனுகிரகம் பண்ணணும். அதனால் ஸ்வஸ்தி தேஸ்து கமிஷ்யாமி அப்படின்னு ஸ்வஸ்தி வச்சனங்கள்லாம் சொல்லி ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு பரசுராமர் கிளம்பினார். முதல்ல எல்லாரும் எழுந்துண்டா. இத்தனை நாள் எல்லாரும் மூர்ச்சையாக தான் இருக்கா. ராமரும் பரசுராமரையும் தவிர அங்கே யாரும் இல்லை. இந்த சமயத்திலே ராமர் ஒன்று பண்ணினார். வருணனை கூப்பிட்டார். யார் அங்கே அப்படின்னார். இப்போ தெய்வமாக கூப்பிடுறார், ஈஸ்வரனாக கூப்பிடுறார். வருணன் கை கட்டி வாய் புத்தி வந்தேன்னு என்ன இங்கே பிடியுத அப்படின்னார். பீஷாஸ்மாத் வாதப்பவதே பீஷாதேதி சூர்யா. அவருக்கு கட்டுப்பட்டு தான் பஞ்சபூதங்களும் எல்லாம் அதது காரியம் பண்ணுறது. ஈஸ்வரனாக கூப்பிடுறார். இப்போ மனுஷ நாடகம் இல்லை இங்கே. வருணன் கை கட்டி நிற்கிறான். வருணன் கிட்ட விஷ்ணு தனுசை கொடுத்து சொல்றார், இந்த தனுசு எனக்கு எப்போ சேரணுமோ அப்போ என் கையில் சேர்த்துடும் அப்படிங்கிறார். வருணன் இதை அகஸ்தியர்கிட்ட கொடுத்து வைக்க போறான். அகஸ்திய ஆசிரமத்துக்கு ராமர் தண்டகாரண்யத்தில் பிரவேசிக்கக்கூடிய சமயத்தில் அகஸ்தியர் இந்த தனுசை கொடுக்க போறார். அதுக்கப்புறம் தான் பஞ்சவட்டி பிரவேசம், அதுக்கு மேலே தான் மாரீச்சன் வரப்போகிறது, சீதாபகரணம் முதலிய விஷயங்கள்லாம் அதுக்கப்புறம் தான் நடக்க போகிறது. வருணனும் கிளம்பினான். முல்லை வாழலாம் மூர்ச்சை தெளிஞ்சு எழுந்துண்டா. எல்லோருக்கும் பரம சந்தோஷம். ஆஹா, வந்த ஆபத்து வந்தபடி போயிடுச்சு. வந்தவர் அனுகிரகம் பண்ணிட்டு கிளம்பி போயிட்டார். தசரதர் 4 திவ்ய தம்பதிகளோட அயோத்திக்குள்ள பிரவேசிக்கிறார். ரிக்ஷ பெட்டரே துரகூர பெட்டரே லக்ஷ்மி ஆச்சரியமா எல்லோரும் ஹாரத்தை எடுத்து சீதாபதியான ராகவனை சீதா சகிதமாக உள்ள அழைக்கிறார். லக்ஷ்மணன், உர்மிள, பரதன், மாண்டவி, சத்ருக்னன், ஸ்ருதகீர்த்தி, 4 குழந்தைகள், 4 நாட்டு பொண்கள். ஒரு குழந்தைய ஒரு மடியிலையும் இன்னொரு குழந்தை இன்னொரு மடியிலையும் இப்படி ஜோடியாக உட்காத்தி வச்சுட்டு கௌசல்யா, சுமித்ரா, கைகேயி முதலிய மாதாக்கள்லாம் பால் சாதம் ஊட்டி விடுறாளாம். கிரகப்பிரவேசம்னு ஒன்று பண்ணி பால் பழம் கொடுக்கணும். பால் பழம்னா அது ரொம்ப பெரிய புள்ள, பெரிய பொண்ணாக இருந்தால் வேணா ஊஞ்சலில் உட்காத்தி பால் பழம் கொடுக்கணும் இல்லையா? அதுக்கு கர்ச்சீஃபெல்லாம் வச்சுன்னு இப்படி இப்படி தொடச்சிப்பா இல்லையா? பக்கத்துலேயே ஒருத்தர் இந்த டிஷ்யூ வச்சுக்கோ அப்படின்னு கொண்டு கொடுப்பா. அதெல்லாம் இன்னித்த கதை என்ன? இதெல்லாம் மடியில் உட்காத்தி வச்சுட்டு இதுக்கு ஒருவா அதுக்கு ஒருவான்னு பால் பழம் கொடுத்து தன் புடவை தலைப்பாலேயே தொடச்சி விடுறா கௌசல்யாதி மாதாக்கள். அதுகளுக்கு தொடச்சிக்க கூட தெரியாது பாவம், சின்ன வயசு. குஞ்சல குட்டிகளாக ஆற்றுல ஓடுறது, ஆயர் குலத்து செல்வ சிறுமீர்கள்னு இல்லையா? இதுதானே நிஜமான லக்ஷ்மி இல்லையா? லக்ஷ்மியே 4 ரூபத்தில் ஓடி விளையாடுறா ஆற்றுல. மாமியார்கள்லாம் சந்தோஷப்படுறா, பார்த்து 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 சந்தோஷப்படுறா. என்னதான் இருந்தாலும் புருஷ குழந்தைகள்லாம் அது ஒரு தினசாக தான் இருக்கும். பொம்மநாட்டி குழந்தைகள்லாம் அதுக்கு நல்லா வகடு எடுத்து பின்னி தாழங்கொண்டை வச்சு பின்னி ராக்கோடி சந்திரபிரபை சூரிய அந்த நாளில் அப்படி ஒரு வழக்கம் இருந்தது. இந்த நாளில் இதெல்லாம் கதையாகத்தான் சொல்லணும்னு வச்சுக்கோங்க. இப்படிலாம் வச்சு பின்னி விட்டுடுவோம். பின்னி விட்டால் அந்த நாளில் ஒரு வழக்கம் நமஸ்காரம் பண்ணணும். அவள் மாமியார் பின்னி விடுவா, பின்னிக்கணும். பின்னிண்டு பின்னி விட்டவாள் நமஸ்காரம் பண்ணுறதுன்னு ஒரு வழக்கம். நமஸ்காரம் பண்ணாமல் போறியே அப்படின்பா. இதெல்லாம் நானே பார்த்துருக்கேன். இதெல்லாம் ஒரு அழகு. சாயங்காலம் ஆனால் உடனே மூஞ்சல் மெண்டு விளக்கேற்றி ஒரு ஸ்தோத்திர பாடம் சொல்லி அழகாக பாடி
ஒரு அழகாக இருக்கும். இதெல்லாம் எப்படி தான் இருந்திருக்கும் கௌசல்யாதி மாதாக்களுக்கு. லக்ஷ்மணனுக்கு கல்யாணம் ஆகி உர்மிளைங்கிற பத்னி இருக்கா. இருந்தாலும் அண்ணாமணிக்கே கைங்கரியம் பண்ணிட்டு இருப்பார் லக்ஷ்மண சுவாமி. கைங்கரியம்ங்கிறது ஸ்வரூபம். நின்றால் குடையாமல் இருந்தால் சிம்மாசனமாம், நடந்தால் மறுபடியாம்னு அன்றைக்கி ஆதிசேஷன் எத்தனையும் பண்ணுவார் இல்லையா. லக்ஷ்மணனுக்கு அது ஸ்வரூபம். உர்மிளை இருக்கா, அங்கே உர்மிளை காத்துன்னு இருக்கா. அவருக்கு கைங்கரியம் பண்ணுறதுக்கு ஆயிரக்கணக்கான தாச தாசிகள் காத்துன்னு இருக்கா. ஆனாலும் ஏகாந்தத்தில் அண்ணாமணிக்கு அப்படி கைங்கரியம் பண்ணுவாராம். அதுவும் ராம சீதையுடைய ஏகாந்தத்தில் ஒருத்தருக்கு மட்டும்தான் அனுமதி. இல்லைன்னா அவர் பதி பத்னி ஏகாந்தத்தில் இருக்கிறத போய் ஒருத்தருக்கு நின்று கைங்கரியம் பண்ண முடியுமோ? லக்ஷ்மணனுக்கு மட்டும் அது உண்டு. ஏன்னா அது க்ஷீராப்தியிலையும் அந்த ஏகாந்தத்தில் அவர் உண்டு, வைகுண்டத்திலே இந்த ஏகாந்தத்தில் அவர் உண்டு. அதனால இங்கேயும் உண்டு. சித்திரநமய சேஷதல்பமது சித்திரநமய சேஷதல்பமது சித்திரநமய சேஷதல்பமது சித்திரநமய சேஷதல்பமது சித்திரபதினி உச்சினி உச்சே சித்திரநமய சேஷதல்பமது சீதபதினி உச்சினி உச்சே சௌமித்ரி பயமே பாக்யமு மனச சௌமித்ரி பயமே பாக்யமு மனச சித்திரரத்னமய சேஷதல்பமது. சித்திரரத்னமயமான ஒரு ஊஞ்சல், அழகான சித்திர வேலைப்பாடுகளோடு கூடின ஒரு ஊஞ்சல். அதுவே ஊஞ்சலாகவும் இருக்கும், அதுவே மஞ்சமாகவும் இருக்கும். சேஷதல்பமது. அப்படி ஒரு மஞ்சத்தில் தாயாரும் பெருமாளும் ஏகாந்தத்தில் இருக்கா. அதுவும் தாயார் என்ன பண்ணுறாளாம், பேச்சுக்கு பேச்சு ஒரு தாம்பூலத்தை மடித்து மடித்து ராமருக்கு கொடுப்பாளாம். மடுபூலன சூதலச்சி தலச்சி விடமுசாயவே நன்னு விடனடகவே. இதெல்லாம் தியாகராஜரோட டோலோத்சவ கீர்த்தனம். விடமுனா தாம்பூலம்னு அர்த்தம். அதுலயும் அந்த தாம்பூலத்தில் என்னென்னலாம் மடிச்சு கொடுக்கறான்னு வேற சொல்றார். ஜாஜி கயலு ஏல கூலு ஜபதி வகல குலு ஜாஜி கயலு ஏல கூலு ஜபத்ரி வகல குலு ஜஜ ரஜ ராஜ ரஜ ராஜு பிரேம கோசகே விடமுசக நன்னு விடன ஜகவே நன்னு விடன. జాజికాయలు ఏలకులు జాపత్రి వక్కలాగులు. ஜாஜிக்காய் ஏலக்காய் ஜாபத்ரி இதெல்லாம் வச்சு மடித்து கொடுக்கணுமா தாம்பூலத்தில். இன்றைக்கி பாகவதாளத்தில் போய் பார்த்தேன்னா ராத்திரி டோலோத்சவத்தில் இப்படி தான் தாம்பூலம் மடித்து சுவாமிக்கு சமர்ப்பணம் விடுவா. க்ஷீரத்தை சமர்ப்பிச்சுட்டு தாம்பூலம் சமர்ப்பித்து மஞ்சம் கல்பித்து அப்புறம் சுவாமிக்கு சைனோத்சவம் பண்ணி பூர்த்தி பண்ணுறது வழக்கம். சீதையை எப்படின்னா அப்படி மடித்து மடித்து கொடுக்குறா. இவரும் நினச்சி நினச்சி கை நீட்டுறாராம். தலச்சி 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 தலச்சின்னா நினச்சி நினச்சி இப்படி பேசினு கத்தே அப்படிம்பார். அப்படின்னா ஒரு தாம்பூலம் முடிச்சு கொடுக்கணும்னு அர்த்தம். புடமி தனைய சேதி. புடமி தனையான பூமி புத்திரியா இருக்கக்கூடிய சீதை கையிலிருந்து மஞ்சி மடுப்புல நச்சு அவ்வளோ அழகா மடிச்சு கொடுக்குறாத. தலச்சி தலச்சி அதையும் நினச்சி நினச்சி வாங்கி வாங்கி போட்டுண்டே இருக்க. இத்தனை தாம்பூலம் போட்டுண்டா கண்டூஷம் எத்தனை வரும். இவருக்கா பேச்சு சுவாரஸ்யத்தில் எத்தனை தாம்பூலம் உள்ள போச்சுன்னே தெரியல. அவளும் பார்த்து பார்த்து குல்கண்டெல்லாம் வச்சு வேற கொடுக்குறா அதில். அப்போ யாராவது ஒருத்தர் பக்கத்தில் நிற்கிறது வழக்கம். அந்த நாளில் கண்டூஷத்தை உமிழணுமானால் எழுந்து போய் விசர்ஜனம் பண்ணிவிட்டா பிறகு ஹஸ்த பிரக்ஷாலனங்கள்லாம் முக பிரக்ஷாலனங்கள்லாம் பண்ணிட்டு வரத்துக்கு டைம் ஆகிடும்.
அதனால லக்ஷ்மண சுவாமி என்ன பண்றாராம், கையில ரத்னமயமான ஒரு பாத்திரத்தை பிடிச்சுட்டு நிக்கிறாராம் பக்கத்துல. எதுக்குன்னா அண்ணாவுக்கு கண்டூஷன் ஜாஸ்தியா ஆயிடுச்சுன்னா இதுல உமிழட்டுமே. ஏன் அவர் எழுந்து போய் விசர்ஜனம் பண்ணிட்டு வந்தா தான் என்னன்னா அந்த நிமிஷம் மண்ணியும் அண்ணாவும் பிரியற மாதிரி ஆயிடுமே. அதை கூட அவரால் தாங்க முடியாது. அந்த க்ஷணம் கூட, அந்த 11 நிமிஷம் கூட அண்ணா மண்ணி பிரியப்படாது. அப்படி ஏகமா அவளை ரசிக்கிறது இவரோட ஸ்வரூபம். அதனால இங்க சொல்ற ராஜமான்யோடோ சௌமித்ரி ரத்தன தம்ம படி கபட்டி ராஜமான்யுடவுங்கிறார் இந்த இடத்துல. அதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னுட்டா, அவனே ஒரு ராஜகுமாரன், இந்த கைங்கரியத்தை அவனுக்கு பண்றதுக்கு அங்கே 1000 பேர் காத்துன்னு இருக்கா. ஆனா அதை விட்டுட்டு இல்லையா, தன் போக்கியம்ங்கிறது அவனுக்கு எதுனா அண்ணாவுக்கு கைங்கரியம் பண்றது தான் அவனுக்கு போக்கியம். அண்ணாமண்ணியுடைய பிரசன்னத்தையை பார்க்கறது தான் அவனுக்கு போக்கியம் அப்படின்னு நின்று இருக்கானே லக்ஷ்மணன். அதுவும் சித்திரமய சேஷதல் பமந்து சீத பதினி உச்சினி ஊச்சே. ஊச்சேனா அவ்வளோ தூரத்துக்கு ஊஞ்சல் ஆடுறதுன்னு அர்த்தம். லாலி லாலியனி ஊச்சேர அப்படின்னுட்டா அவ்வளோ தூரத்துக்கு ஊஞ்சல் போயிட்டு வரதான். ஊஞ்சல் ஆடுறதுக்கு தான் லாலின்னு பேர். ஊச்சே அப்படின்னா அந்த வேகத்துக்கு போகிறது. ஊஞ்சல் ஆடினாலே பாடணும்னு தோணும். தியாகராஜர் சொல்றார், இதெல்லாம் தியாகராஜ கீர்த்தனங்கள்ல கிடைக்கிற ரகசியம். லக்ஷ்மண சுவாமி அவ்வளவு நன்னா பாடுவாராம். ஊஞ்சலாட்டி விட்டா வெறுமனா ஊஞ்சலாட்டி விட்டா நன்னா இருக்காதே, பாடணுமே. மேனு சிலிர்த்த ஆனந்த பாஷ்பம் விட்டு அண்ணாவை ஊஞ்சலாட்டி விடுறதே ராம குணங்களை பல ராகங்கள்ல பாடி ஊஞ்சலாட்டி விடுவான். வெறும் ததறினன் படமாட்டார். ராம தத்துவத்தை ராம குணங்களை பல ஸ்லோகங்களாக அதை பல ராக மாளிகையில பாடி லக்ஷ்மண சுவாமி சீதா ராகவாளை ஊஞ்சலாட்டி விடுறாரா. அப்படிப்பட்ட இந்த சௌமித்ரியினுடைய பாக்கியமே பாக்கியம். சௌமித்ரினா லக்ஷ்மணன் அர்த்தம். சுமித்ர பிள்ளைக்கு சௌமித்ரின்னு பேர். மித்ரி பாக்யமே பாக்யமோ மனச. ஆச்சரியமான கீர்த்தனங்கள், எவ்வளவு ஆழ்ந்த பாவங்கள்லாம் அடங்கின கீர்த்தனங்கள். வால்மீகி ராமாயணத்தில் சொல்ல விட்டு போனதுன்னு அர்த்தம் இல்லை, வால்மீகி ராமாயணத்துக்குள்ள கர்ப்பிதமா இருக்கு. அந்த பாவங்களை எல்லாம் வெளியில் எடுத்து கொடுக்கிறார் தன்னுடைய கீர்த்தனங்கள்ல. இதெல்லாம் அவளுக்கு அனுபவம், இதெல்லாம் அவளுக்கு தரிசனமாகி அவள் ஹிருதயத்தில் எதோ அனுபவிக்கிறாளோ அது நமக்கு கீர்த்தனமாக கிடைக்கிறது. நம்ம பண்ண பாக்கியம். கல்யாணத்துக்கு கைகேயினுடைய சகோதரன் வந்திருந்தான். ஏன்னா பரதனுக்கு மாமா யுதாஜித்துன்னு பேர் அவனுக்கு. இந்த காலத்தில் அப்புறம் பரதனுக்கு மாமானா சத்ருகுணனுக்கு மாமா இல்லையா, அப்புறம் ராமலக்ஷ்மணனுக்கு மாமா இல்லையா, அவர் எல்லாருக்கும் மாமா. இந்த காலத்தில் அவா இவாங்கிற பேதம்லாம் கிடையாது. அப்படிதான் தசரதர் குடும்பத்தை நடத்திட்டு போனார். அவிபக்த குடும்பம்னு பேர் இந்த குடும்பத்துக்கு. அதனால இதை பிரித்து பார்க்குற வழக்கமே கிடையாது. 2 கண்ணு அப்படின்னு விட்டா இது வேற அது வேறன்னு பார்க்கறதில்ல. பார்வை ஒன்று தான், 2 கண்ணாக இருக்கலாம், திருஷ்டி ஒன்று தான். அதை போல் 3 ராணிகள் 4 குழந்தைகள் அப்படின்னால அங்கே பேதம் கிடையாது. நம்பாத்து குழந்தை 4 அவ்வளோதான். அதனால யுதாஜித்துக்கும் இந்த 4 குழந்தைகள்கிட்டையும் மருமான்கள்ங்கிற பிரியம் உண்டு. ஏன்னா தசரதர் நடத்திட்டு போகிற அழகு. யுதாஜித்து வந்திருந்தார். யுதாஜித்து கிளம்புறத்தே அத்தின் பேர் நான் கிளம்புறேன் தசரதர்கிட்ட சொல்லிட்டு தானே கிளம்பணும்.
என்னமோ கொஞ்ச நாள் பரதனை அழிச்சுட்டு போய் வச்சுக்கணும்னு தோன்றது எனக்கு. நான் பார்த்து குழந்தை தானே, அப்பா அம்மாவும் கல்யாணத்துக்கு வர முடியல, அதாவது கைகேயினுடைய அப்பா அம்மா கல்யாணத்துக்கு வர முடியல, அவளும் பேரன் கல்யாணம் பண்ணிட்டு பேரன் நாட்டு பொண்ணோட வந்தா சந்தோஷப்படுவா. கொஞ்ச நாள் வேணா பரதன் நம்ம பாத்துல இருந்துட்டு வரட்டுமே, நீங்க என்ன சொல்றீள் அப்படின்னு தசரதர்கிட்ட கேட்டார். தசரதரோட என்னப்பா அதுக்கு என்ன நீ கூட்டிட்டு போயேன் அப்படின்னு விட்டார். பரதனும் ஜம்முன்னு கிளம்பிவிட்டான். கல்யாணம் முடிஞ்சு கேகே தேசம் போறான். எப்பவுமே பொன் வைத்து பேரம் பேத்தி ஆத்துக்கு வந்ததுன்னா தனி பௌஷ் இருக்கும், அது ஒன்று தனியா இருக்கும். எங்க எப்போவோ வரா, அவ எப்போவோ வரா அப்படின்னே ரொம்ப நன்னா பார்த்துருவா. என்ன புள்ள வைத்த பேரம் பேத்தி இங்கே தானே கிடக்கு, அது எப்போவானு ஒரு நாள் வந்தால் அது ஒரு தனி பௌஷா அதுக்கு கவனிப்பு நடக்கும். தௌஹித்ரால் தௌஹித்ரிலாம் வந்துவிட்டான். அதனால் மாமி இருக்கா பாட்டி இருக்கா இல்லை நன்னா பார்த்துப்பா இல்லையா, கச்சேரி கேட்கலாம், நந்தவனத்தில் உத்தியானவனங்களில் சஞ்சாரம் பண்ணலாம், சௌக்கியமாக இருக்கலாமே. அதனால் பரதன் கிளம்புறான். இதில் ஒரு ஆச்சரியம், இப்படி தான் அயோத்தியா காண்டம் ஆரம்பிக்கிறது. கச்சதா மாதுலகுலம் பரதேன ததானகா சத்ருக்னோ நித்யசத்ருக்னா நீத பிரீதி புரஸ்கிருத. பரதனை பிரிஞ்சு சத்ருக்னன் அரக்ஷணம் இருக்க மாட்டான். இதுதான் விஷயம். இங்கே என்ன அருமையாக ஆரம்பிக்கிறது அயோத்தியா காண்டம். சுமித்ரா 2 குழந்தை பெத்தா. ஒரு குழந்தை பகவத் கைங்கரியத்துக்கு, ஒரு குழந்தை பாகவத கைங்கரியத்துக்கு இல்லையா. பகவத் சேஷத்துவத்தை காண்பிக்கிறவன், நம்ம பகவத் சேஷத்துவத்தை காண்பிக்கிறவன் லக்ஷ்மணன், பாகவத சேஷத்துவத்தை காண்பிக்கிறவன் சத்ருகுணன். அப்படிப்பட்டவன். அதனால இந்த இடத்துல சத்ருகுணன் துடிக்கிறான். நம்மளை விட்டுட்டு அண்ணா கிளம்புறாளே, நம்மளை விட்டுட்டு அண்ணா கிளம்புறாளே. சத்ருகுணன் துடிப்பான்னு தெரிய வேண்டாமா? சத்ருகுணன் நம்மளை பிரிஞ்சு அரக்ஷணம் இருக்க மாட்டான்னு தெரிய வேண்டாமா? அதுவும் சத்ருகுணனை பற்றி சொல்கிறது இந்த ஸ்லோகம் சொல்கிறது, சத்ருகுணோ நித்திய சத்ருகுணா. வால்மீகி ராமாயணம்னு சொன்னால் இது ரொம்ப விஸ்தாரமாக சொல்லிட்டு போனோம். நம்ம தியாகராஜ கீர்த்தனங்களை வச்சுட்டு அனுபவிக்கிறதுனால தியாகராஜ கீர்த்தனங்களில் இந்த அம்சங்கள் எங்கே வருதுங்கிறத அனுபவிச்சுட்டு போயிட்டுருக்கோம். இதுக்கெல்லாம் விஸ்தாரமான வியாக்கியானம் பண்ணியிருக்கா பெரியவாள்லாம். நித்திய சத்ருக்களை ஜெயிச்சவன் அர்த்தம். சத்ருகணன் அப்படின்னா சத்ருக்களை ஜெயித்தவன், அதுவும் நித்திய சத்ருக்களை ஜெயிச்சவன். நித்திய சத்ருக்கள்னா இந்திரியங்கள்னு அர்த்தம். இந்திரியங்கள் தான் நம்மளை படாத பாடுபடுத்துறது. பிரதிக்ஷணமும் உலக குப்பையை கொண்டு நம்ம மனசில் கொட்டுறதே இந்திரியங்கள் தான். அந்த இந்திரியங்களை அடக்கினவன் சத்ருகணன். எதனாலேனா குரு கைங்கரியத்தாலேயே. அவனுக்கு பரதன் தான் சர்வம் இல்லையா. குரு சரணாம்பூஜ நிர்பர பக்தா சம்சாராத் அச்சிராத் பவமுக்தா சேந்திரிய மானச நியமாத்மம் ரக்ஷசி நிஜ ஹிருதயஸ்தம் தேவம் பஜ கோவிந்தம் பஜ கோவிந்தம் கோவிந்தம் பஜ மூடமதே. குருச்சரணாம்புஜ நிர்பர பக்தா சம்சாராத்து அச்சிராத் பவமுக்தா. குருச்சரண தேவம் பிடிச்சுட்டானோ சம்சாரத்துலேருந்து இப்படி தாண்டிடுவான். அச்சிராத்துனா வித்தவுட் டிலே இந்த ஜென்மால கரையேறிடுவான். சத்தியம். எவன் கரையேற போறானோ அவன் தான் குருவையே பார்ப்பான். எவனுக்கு இந்த ஜென்மா கடைசி ஜென்மாவோ அவனுக்கு தான் குரு தரிசனமே ஏற்படும். அதனாலேயே நித்திய சத்ருக்னஹாங்கிறார். இன்னொன்று கச்சதா மாதுலகுலம் பரதேன ததானகா அனகா. பாபமில்லாத சத்ருகுணன், நித்திய சத்ருக்களை ஜெயிச்ச சத்ருகுணன். இன்னொரு அட்ஜெக்டிவ் கொடுக்கிறார், பாபமில்லாத சத்ருகுணன். என்ன பாபமில்லாத சத்ருகுணன்? சத்ருகுணனோ அவதார புருஷன், சக்கரத்தோட அம்சம், பகவத் அம்சம். அவங்ககிட்ட போய் ஒரு பாப்பம் ஒட்டுமான்னு? அவனுடைய பகவத் தேஜஸாலேயே அவனிடத்துல ஒரு கர்மா ஒட்டாது. அவனை போய் மெனக்கட்டு பாப்பமில்லாத சத்ருகுணன்னு சொல்லணுமா அப்படின்னுட்டா இதுக்கு அழகா வியாக்கியானம் பண்ற பெரியவாள்லாம் சொல்றா, ஆமா பாப்பமில்லாத சத்ருகுணன். எந்த பாப்பமில்லாத சத்ருகுணன்? தூக்கி வாரி போடும் நமக்கு. அப்படி ஒரு வியாக்கியானம் பண்றாரு. ராமபக்திங்கிற பாப்பமில்லாத சத்ருகுணன். தூக்கி தான் வாரி போடுறது. ராமபக்தி போய் பாப்பம் ஆகுமா சார் எங்கேயானும்? ராமபக்திங்கிற பாப்பம் இல்லாத சத்ருகுணன்னு வியாக்கியானம் பண்ணுவாளோன்னுட்டா இதுக்கு ரொம்ப சூக்ஷ்மமான ஒரு விஷயம், ரொம்ப அழகான விஷயமும் கூட. உத்தமமான ஒரு குரு பக்தனுக்கு அவனுடைய குரு கைங்கரியத்துக்கு பகவத் பக்தி கூட தடதான். ஒரு சமயம் ராமகிருஷ்ண பரமஹம்சர் சாரதா தேவியை கூப்பிட்டு, உனக்கு சமாதியை கொடுக்குறேன், இன்னைக்கு உனக்கு சமாதி சித்திக்கும் அப்படின்னார். சமாதினா தெரியறது இல்லையா? சித்தம் போய் உள்ள இருக்கிற பரமாத்மாட்ட பூர்ணமாக ஒடுங்கி போயிடுறதுக்கு சமாதின்னு பேர்.
கம்ப்ளீட்டாக லோக பிரஜையே போயிடும். சித்தம் போய் பகவான்கிட்ட ஒடுங்கி போயிடும், தான்கிறதே ஒடுங்கி போயிடும். அந்த நிலைமையை அனுபவிச்சாதான் என்னன்னு தெரியும். அவளுக்கு அந்த யோக்கியதை உண்டு, அவளே சாட்சாத் அப்பேற்பட்ட பராசக்தி அவள். ராமகிருஷ்ண பரமஹம்சர் அதை கொடுத்தார். சாரதா மாதா அன்னைக்கு பூர்ண சமாதிக்கு போயிட்டான், அவளுக்கு பகிர் பிரஜையே இல்லை. அடுத்த நாள் ஈஸ்வர சங்கல்பத்தால் அவளுடைய சித்தம் பகிர்முகப்பட்டது, லோக பிரஜை வந்தது அவளுக்கு. எப்பேற்பட்ட அனுபவத்தை குருதேவர் கொடுத்துருக்கார். அவளுக்கு பற்றியும் அவர் தான், குருவும் அவர் தான். போய் குருதேவரை சேவிக்கிறார். ராமகிருஷ்ணர் கேட்குறார், அம்மா நேற்றுக்கு சமாதியில் உனக்கு சமாதி அனுபவம் நன்னா இருந்ததா? இந்த சமாதியில் திளைச்சுன்னு இருந்தியா? தாரதாரியாக கண்ணில் ஜலந்தான் விடலாம், குரு பண்ணுற கிருப்பைக்கு என்ன பிரதி பண்ணிவிட முடியும் நம்மளால? சாரதாதேவி சொல்கிறா, உங்கள் கிருப்பையால் எப்பேற்பட்ட ஆனந்தத்தை அப்படி தூக்கி கொடுத்துட்டேள் இப்படின்னு பேசின்னு இருக்கிற சமயத்திலேயே பக்கத்தில் அவளுடைய கண் பார்வை பக்கத்தில் போகிறது. நேத்திக்கு வச்சிருந்த ஆகாரம் அப்படியே இருக்கு, குருதேவர் எடுத்துக்கலை. ஆகாரம் கொண்டு வச்சிருக்கா, குருதேவர் எடுத்துக்கலை. சாரதாமா கேட்குறா, குருதேவா நேற்றுக்கு நீங்கள் ஆகாரம் எடுத்துக்கலையா? இல்லை, நீ பரமாறி நான் சாப்பிட்றது தான் வழக்கம், நேற்றுக்கு நீ தான் ஒன்றை மறந்து சமாதியில் இருந்துவிட்டியே, அதனால் நான் நேற்றுக்கு ஆகாரம் எடுத்துக்கலை. திருப்பி இன்னொரு நமஸ்காரம் பண்ணினா, இன்னிலிருந்து இந்த ஜீவித காலம் முழுக்க எனக்கு சமாதியே வேண்டாம். ஏன்னா உங்கள் கைங்கரியத்தை விட அந்த சமாதி எனக்கு பெருசு இல்லை. இப்போ புரியறதா? இப்போ நான் சொல்கிறது என்னன்னு புரியறதா? இந்த பாப்பம் இல்லாத சத்ருகுணன். இப்போ ராமலாவண்யத்தில் ராமத்தியானத்தில் ஒரு கால் மூழ்கி போயிட்டா பரதனுக்கு பண்ண வேண்டிய கைங்கரியம் தடைப்பட்டு போயிடும். ஒரு உத்தம குருபக்தனுக்கு தன் குருவுக்கு பண்ணுற கைங்கரியத்துக்கு பகவத் பக்தி கூட தடைதான். ஏன்னா பகவானே அப்படி ஒரு குரு பக்தனுக்கு ஆசைப்படுறான். உத்தமமாக ஒரு குருவுக்கு ஒரு சிஷ்யன் அப்படி கைங்கரியம் பண்ணிட்டு இருந்தான்னா அந்த சிஷ்யன் பின்னாடி பகவான் ஓடுறான் இல்லையா? தன் பக்தாளை விட குரு பக்தாள் கண்டா பகவானுக்கு அவ்வளோ பிடிக்கும். அதனால அப்படிப்பட்ட பாபம் இல்லாத சத்ருகுணன் அப்படின்னு இங்கே வியாக்கியானம் பண்ணுறா. அந்த சத்ருகுணனுக்கு இப்போ பரதன் விட்டுட்டு கிளம்புறான்னா எப்படி இருக்கும்? பரதன் எல்லாம் பேக் பண்ணிட்டு கிளம்புறான், மாமாவோட ரதத்தில் ஏற போகிறான். சத்ருகுணனும் இப்படியும் அப்படியும் நடக்கிறான். என்னை கூட்டின்னு போகாமல் அண்ணா போகிறாளே, அண்ணா போகிறாளே, ஏன் அண்ணா நானும் வரேனேன்னு கூட பேடலாமே அப்படின்னு விட்டா. அப்படி கேட்டுண்டு போகக்கூடாதான், இதெல்லாம் ஒரு அழகு. அப்படி கேட்டுட்டு போகக்கூடாது. என் தாபம் புரிஞ்சு அவரே வானு கூப்பிடணும். நான் என்னுடைய தாபம் சத்தியம் தானே, அப்போ நான் கேட்டுட்டு போயிட்டேன், ஆனால் என் எஃபர்ட்டுன்னு ஆகிடும். அது நான் சொன்னே அவர் கூட்டின்னு போனார்னு ஆகிடும். அப்படி இருக்கக்கூடாது. நாம் இல்லாமல் அவன் இருக்க மாட்டானே, அரக்ஷணம் இருக்க மாட்டானே அப்படின்னு என்னுடைய தாபம் புரிஞ்சு அவரே கூப்பிடணும் என்ன அப்படின்னு அல்லாடுறான் சத்ருகுணன். இவனுடைய தாபத்தை பார்த்துட்டு பரதன், சத்ருகுணா நான் இல்லாமல் நீ இருக்க மாட்டேன் எனக்கு தெரியும், நீ இல்லாமல் என்னாலே அரக்ஷணம் இருக்க முடியாது, என்னோட வா அப்படின்னு கூட்டிட்டு போகிறான். அதுதான் நீ தகா பிரீத்தி புரஸ்கிருதா, அப்படி கொண்டாடி கூட்டிட்டு போகிறான் சத்ருக்னனை. முதல் ஸ்லோகமே இத்தனை வியாக்கியானம் பண்ணுறா இந்த முதல் ஸ்லோகத்துக்கு. ஆச்சரியமாக அங்கே போய் சௌக்கியமாக வாசம் பண்ணிட்டு இருக்கா. கேகே தேசம் கொண்டாடுறா. மாமியும் பாட்டியுமா விதவிதமான பக்ஷ பதார்த்தங்கள்லாம் பண்ணித்தரா. 12 வருஷம் ஆயிடுச்சு கல்யாணம் முடிஞ்சு. 12 வருஷம் பரதனும் சத்ருகுணனும் கேகே தேசத்துக்கு போய் 12 வருஷம் ஆயிடுத்து அங்கே தான் இருந்துருக்கு. இப்படி தான் அயோத்தியா காண்டமே ஆரம்பிக்கிறது. என்னதான் போக்கியம் இருக்கட்டும், என்னதான் பெரிய ஆஜ்ய பிரவாகம் நெய் பிரவாகமே ஓடட்டும் இல்லையா, என்னதான் தலைவாழ இலை போட்டு தான் விருந்து தான் நடக்கட்டும். தியாகராஜர் ஒரு கீர்த்தனத்தில் சொல்றார், என்ன இருந்தால் என்ன பிரயோஜனம்? ராமன் பக்கத்தில் நின்று கைங்கரியம் பண்ண வேண்டாமா? நிதிச்சால சுகமா ராமுனி சந்நிதி சேவ சுகமானு கேட்கிறார் இல்லையா? ஏமி ஜேசித்தே ஏமி ஜேசித்தே
ರಾಜಮೇಲಿತೆ ನೇಮಿ ಬಹುಜನುಲೋ ಪೂಜ್ಯುಲೈತೆ ನೇಮಿ ರಾಜಮೇಲಿತೆ ನೇಮಿ ಬಹುಜನುಲೋ ಪೂಜ್ಯುಲೈತೆ ನೇಮಿ ಆಜ್ಯ ಪ್ರವಾಗಮೂತೋ ನನ್ನ ಮಿಡಿದೆ ನೇಮಿ ಆಜ್ಯ ಪ್ರವಾಗಮೂತೋ ನನ್ನ ಮಿಡಿದೆ ನೇಮಿ ಪೂಜ್ಯುಡಿನ ನಮೋನಿ ದಯನಿ ವರಿ ಹಲೋ ಏಮಿ ಜೇಸಿತೆ ಮೇಮಿ ಶ್ರೀರಾಮ ಸ್ವಾಮಿ ಗರುಡ ಲೇನಿ ವರಿಲ ಏಮಿ ಜೇಸಿತೆ ನೇಮಿ ಶ್ರೀರಾಮ ಕಾಮಮೋಗದಾಸುಲೈ ಶ್ರೀರಾಮುನಿ ಕಟ್ಟುದಲಿಯಲೇನಿ வரிலோ ஏமி ஜேசிதே. நீ லோகத்தில் பெருசாக எதை சாதிச்சும் ஒரு பிரயோஜனமும் இல்லை. நிறைய குழந்தைகள் இருக்கலாம், பெரிய சம்பாத்தியம் பண்ணியிருக்கலாம், தனதானியங்கள்லாம் நிறையா இருக்கலாம், பல வீடுகள் கட்டின்னு இருக்கலாம், புத்திர பௌத்திராதிகளுக்கெல்லாம் பார்த்து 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 சொத்து சேர்த்து வைக்கலாம், திருப்பி திருப்பி கல்யாணம் பருப்பு தேங்காய் பாயசம் நடந்துகிட்டே இருக்கலாம். எல்லாத்துக்கும் பருப்பு தேங்காய் பாயசம் உண்டு. பிறந்தாலும் பருப்பு தேங்காய் பாயசம், போனாலும் பருப்பு தேங்காய் பாயசம். 13ஆம் நாள் அன்னைக்கு மெனக்கட்டுன்னு சம்பந்தியாத்திலேருந்து எல்லாம் பண்ணி கொண்டு வருவான். ஏன்னா சௌக்கியமாக உங்கள் அப்பா அம்மா அனுப்பிச்சு கொடுத்தேன். தியாகராஜர் சொல்கிறார், என்ன பிரயோஜனம்? ஏமி ஜெயசித்தே நேமி. உனக்கு ராம தத்துவம் பிடிபடலை, உனக்கு இன்னும் ராம நாமம் கிடைக்கல, இன்னும் ராம குணங்களில் நீ உருகலை அப்படின்னுட்டா. இதெல்லாம் இருந்துதான் என்ன? இத்தனை போக்கியங்கள் இருந்துதான் என்ன? அழகா சொல்றார், ராஜ்யமேலிதே நேமி பகுஜனுலோ பூஜ்யுலைதே நேமி. நீ பெரிய ராஜ்யத்துல தான் இருந்தது என்ன? உன்னை பல பேர் கொண்டாடித்தான் என்ன? ஆஜ்ய பிரவாகமுதோ நன்ன மிடிதே நேமி. உனக்கு நெய்ய பிரவாகமா இல்லையா, நெய்ய ஆறா ஓடுறதுன்னு வச்சுக்கோங்க. ஆஜ்ய பிரவாகம், ஆஜ்ய பிரவாகத்தோட நன்னா பஞ்சபக்ஷ பரமான்னு சாப்பிட்டு தான் என்ன? பூஜ்யுடைன ரமுனி தயலே நிவரிலோ ஏமி ஜேசிதே நேமி ஸ்ரீராம சுவாமி தயலேனி. ராம கிருபைக்கு நீ பாத்திரமாகலைன்னா இதெல்லாம் இருந்துதான் என்ன, இல்லாட்டி தான் என்ன? இப்படிதான் பரத சத்ருகுணால் இருக்காளாம். 12 வருஷம் கேகே தேசத்தில் இருக்கா. என்ன போக்கியங்கள் இருக்கும். நந்தவனத்தில் போய் தோழர்களோட விளையாடுறதும், அரண்மனையில் வந்து சபையில் நாட்டிய கச்சேரி பார்க்கறதும், சங்கீத கச்சேரி கேட்கறதும், வேலைக்கு பாட்டியும் மாமியும் சமைச்சு போட்டுருக்கா, சாப்பிட்டுண்டு சௌக்கியமாக இருந்துருக்கலாம் இல்லையா? அவட நாள்பட நல்லா பெருத்துண்டு தானே போகணும். ஆனால் வால்மீகி சொல்றார், இழைச்சுண்டே போறாளாம். தர்ப்பியமானௌச்ச காமதக. ஏன் இழைச்சுண்டே போறா அப்படின்னுட்டா, பரதனுக்கு தோன்றது, சத்ருகுணா ஒன்னா நம்ம அப்பாவுக்கு கைங்கரியம் பண்ணணும், இல்லைன்னா அண்ணாவுக்கு கைங்கரியம் பண்ணணும். 12 வருஷம் இப்படி சும்மா வந்து உட்காந்துருக்கோமே இங்க. வீண் பொழுது மட்டும் போக்கவே கூடாது. நாளைக்கு எழுந்து போமான்னு தெரியாது. பிரகலாதன் சொல்றான், கௌமாராச்சரேத் பிராஜ்ய தர்மான் பாகவதானிக துர்லபம் மானுஷம் ஜென்ம ததபி அத்ருவம் அர்த்ததம். மனுஷ ஜென்மா கிடைக்காது. அதில் வந்து பக்திங்கிறது ஒரு ரிட்டையர்மெண்ட் பிளான் மாதிரிலாம் வச்சுக்கப்படாது.
இதுக்கு இப்போவே எதுக்கு சார் பாகவதம் படிக்கிறேள், இப்போவே எதுக்கு சார் ராமநாமா ஜபம் பண்ணிட்டு இருக்கேள், இப்போவே எதுக்கு சார் சத்சங்கம்னு ஓடின்னு இருக்கேள், அதெல்லாம் ரிட்டையர்மெண்ட்டுக்கு வச்சுக்கப்படாதோன்னா நீ அடுத்த நிமிஷம் இருப்பையான்னு தெரியாதே. ததபி துர்லபம் அத்ருவம் அர்த்ததம். அத்ருவம்னா சாஸ்வதம் இல்லை, ஆனால் இருக்கிற நாளில் நீ ஒரு பெரிய அர்த்தத்தை சம்பாதிச்சுக்க முடியும். ஜன்மலாபத்தை அடைஞ்சுடணும். நீ என்ன பண்ணினேங்கிறது விஷயம் இல்லை. எப்படி வாழ்ந்தேன், என்ன வீடு கட்டினேன், என்ன உத்தியோகம் பார்த்தேன், எப்படி குழந்தைகளை செட்டில் பண்ணினேன், நீ வைதிகனாக இருந்தியா லௌகீகனாக இருந்தியா, நீ பாரமார்த்திகமான வாழ்க்கை வாழ்ந்தையா, நீ என்ன பண்ணினேங்கிறது விஷயம் இல்லை. சரீரத்தை விட்டு பிராணன் கிளம்புற சமயத்தில் பகவத் ஸ்மரணம் வந்துதா, அதுதான் எக்ஸாமினேஷன். இது அத்தனையும் ப்ரிப்பரேஷன் தான். நீ என்ன பிஎஃப் வாங்கின, கிராஜுவிட்டி வாங்கின, எப்படி வீடு கட்டின இல்லையா, பிள்ளைகளையெல்லாம் எப்படி செட்டில் பண்ணின, யார் யாருக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்த இல்லையா, அதெல்லாம் பார்த்து நமக்கு யமலோகத்தில் என்ன ஏசி கம்பார்ட்மெண்ட்டாக கொடுப்ப? இல்லை சார் அவர் ரொம்ப நன்னா வாழ்ந்திருக்கார், அதனால் அவர் கொஞ்சம் நன்னா ரொம்ப ஜம கௌரவமாக ட்ரீட் பண்ணணும் அவர் அப்படிங்கிறதுனால எண்ணெய் கொப்பரையில் சன்ஃப்ளவர் ரிஃபைன்ட் ஆயில் போட்டு அவரை வேணால் பொறிச்சு எடுக்கலாம். எடுப்பாளா? அதே எண்ணெய் தானே எல்லாருக்கும். எப்படி வாழ்ந்தோங்கிறது இருக்கு இல்லையா, எப்படி வாழ்ந்தோங்கிறது இருக்கு. கிளம்புற சமயத்தில் நாராயண ஸ்மரணம் வரலேன்னுட்டா நீ என்ன பண்ணியும் பிரயோஜனம் இல்லை. அதைத்தான் இங்கே தியாகராஜர் சொல்றார், ஏமி ஜேசித்தே நேமி. நீ இதெல்லாம் பண்ணினேன்னு உனக்கு வேணா திருப்திகரமாக இருக்கலாம், அப்பா அப்படின்னு இருக்கலாம். வாழ்க்கையில் திருப்தி வந்துவிடாது. நீ இவ்வளவு காரியம் பண்ணியும் அடுத்த நிமிஷம் அதில் என்ன மிஞ்சும்னா அதிருப்தி தான் மிஞ்சும். இவ்வளோ பண்ணினேனே அப்படின்னு நமக்கே திருப்தி இருக்காது. அடுத்த க்ஷணம் என்ன சார் அப்படின்பா. புரியறதோ? அதனால் இந்த இடத்துல பரதசத்ருக்னாளுக்கு நாள்பட ஒன்னா அப்பாவுக்கு கைங்கரியம் பண்ணணும், இல்லைன்னா அண்ணாவுக்கு கைங்கரியம் பண்ணணும். இப்படி வெறும்னா போகியா உட்காந்துருக்கோமே 12 வருஷம் இந்த கேகே தேசத்துலன்னு தோன்றது. சரி, இது இப்படி இருக்கட்டும், தசரதற்கானும் தோண வேண்டாமோ? 2 பிள்ளைகள் 12 வருஷமா ஊர்லயே இல்லையே, அவளை அழிச்சுட்டு வரணும்னு அவருக்கானும் தோண வேண்டாமோன்னா இதுதான் விஷயம். அயோத்தியா காண்டம் முதல் சர்க்கமே இப்படித்தான் ஆரம்பிக்கிறது. தசரதற்கு வாஸ்தவத்தில் அந்த ஸ்மரணையே இல்லை. ஏன்? அதுதான் கேள்வி. 2 பிள்ளைய மறந்து விட்டார, 2 பிள்ளை பிறந்ததுங்கிறதே ஞாபகம் இல்லாமல் போயிடுத்த. 6வது ஒரு விரல் வந்ததுன்னா 6வது விரலுக்கும் மோதிரம் போட்டுக்கு தான் போட்டுப்பா. அது வேண்டான்னு வெட்டி எடுத்துருவாளா என்ன? இல்லையோ. 6வது விரல் ஒன்று இருந்ததுன்னா அதுலேயும் தன்னுடையதுங்கிற அபிமானம் வரும். முடிஞ்சா அதுக்கு ஒரு வைர மோதிரம் பண்ணி போட்டுக்க தான் போட்டுப்பா. 2 பிள்ளை ஊரில் இல்லைன்னுட்டா அதான் 2 பிள்ளை இருக்கேன், 2 பிள்ளை இல்லாமல் இருந்தால் என்னன்னு ஒரு அப்பாவுக்கு தோணாது. இல்லாத பிள்ளைய பற்றி ஸ்மரணம் தான் ஜாஸ்தி இருக்கும். ஆனால் தசரதர் அந்த பிரஜை கூட இல்லாதபடி ராமத்தியானமே பண்ணிட்டு இருக்கார். அதுதான் ஆச்சரியம். ராம குணங்கள் சித்தத்தை கபலீகரம் பண்ணிடுச்சு. ராம குணங்களில் தன்னை மறந்து விட்டார். தன் ஞாபகமே அவருக்கு இல்லை. ராத்திரி பகல் தெரிய மாட்டேங்கிறது. அவருடைய ஸ்நானம், சந்தியா, அனுஷ்டானம் இதெல்லாம் கூட மறந்து போகிறது. ஏன்னா ராம குணம் அவர் சித்தத்தை அப்படி வியாபிச்சு கொடுத்து. சுகுணமுலே செப்புக்கொடி சுந்தர ரகுராம, சுகுணமுலே செப்புக்கொடி சுந்தர ரகுராம, சுகுணமுலே செப்புக்கொடி சுந்தர ரகுராம, சுகுணமுலே செப்புக்கொடி சுந்தர சுந்தர ரகுராம.
பட்டி சுந்தர ಬಗಲೆ ರುಂಗಲೆ ಇಡುವದ್ದುವನು துராசே சுகுணமுலே. தியாகராஜர் இந்த கீர்த்தனத்தில் ராமரை பார்த்து சொல்றாரு, உங்ககிட்ட வகதறியாம மாட்டினுட்டேன் அப்படின்னு. இது ஒரு வழக்கம், தமிழ இப்படி ஒரு வச்சனம் உண்டு, வகதறியாம மாட்டினுட்டார் அவர். பகலே ருங்கலேக இடுவத்துவனு துராசே, ஒரு பெரிய துராசையால வகதறியாம உங்ககிட்ட மாட்டினுட்டேன். ஏதோ ராமாயணத்தை படிச்சுன்னு ராமநாமத்தை ஜபம் பண்ணிட்டு இருந்தா உன்னுடைய தரிசனம் கிடைக்கும்னு யாரோ சொன்னா, அப்படி ஒரு துராசை. சரி, அப்படித்தான் ராமாயணத்தை படிக்கலாமேன்னு இப்படி பாராயணம் பண்ண ஆரம்பிச்சா உன்னுடைய குணங்கள் என்ன படுத்தர பாடு. சுகுணமுலே, அதுவும் சுகுணங்கள், சாமானிய குணங்கள் இல்லை, அப்ராக்கிருத கல்யாண குணங்கள். நம்மளுடைய குணங்கள்லாம் பிராகிருத்தமான குணங்கள், தமசு ரஜசு சத்துவங்கிற இந்த 3 குணங்களுக்கு உட்பட்ட குணங்கள் நம்மளுடைய குணங்கள். பகவானுடைய குணங்கள்லாம் அப்ராகிருத்தமானது, அப்படின்னா பிரகிருதி சம்பந்தமே இல்லாதது. இட் இஸ் நாட் பிராகிருத்தம். நம்ம புத்தி மனசுக்கெல்லாம் அப்பாற்பட்ட குணங்கள் அது, அதை சிந்தனையே பண்ணி பார்க்க முடியாது. ஒரு குணமும் ராமர்கிட்ட பிரகாசிக்கிற ஒரு அழகை பார்க்கணும். அந்த குணங்களுக்கு ஒரு சோபம் வந்துடும், தனித்த சோபம் வந்துடும். அது ராமர்கிட்ட பிரகாசிக்கிறது. ஆர்ஜவம், மார்தவம், காருண்யம், ஆர்ஜவம், சௌஷீல்யம், சௌலபியம் முதலிய குணங்கள்லாம் சாமானியன் கிட்டக்க எத்தனை இருக்கும்? ஒரு சாமானிய மனுஷன் கிட்டக்க 10%, 20% இருந்தால் பெரிய விஷயம். ராமர் கிட்டக்க அது எப்படி இருக்கும்னா இன்ஃபினிட்டாக இருக்கும். அந்த ஒரு குணத்துக்கே எல்லாம் காண முடியாது நம்மளால. குணங்களால் ராமருக்கு அழகு இல்லை, ராமரால் குணங்களுக்கு ஒரு அழகு வந்துடும். அந்த குணங்களுக்கு ராமர் பூஷணம், ராமருக்கு குணங்கள் பூஷணம் இல்லை, குணங்களுக்கு ராமர் பூஷணம். அதனாலதான் சுகுணம்ங்கிற. சுகுணம்னா கல்யாண குணம்னு அர்த்தம். சுஜன ஜீவன ரம சுகுண பூஷண, ரம சுஜன ஜீவன ரம சுகுண பூஷண, ரம சுஜன ஜீவன புஜக ஜீவன சுகுணபூஷண ஜன ஜீவன. புஜகபூஷணார்ச்சித. இந்த குணங்களை ஏதோ நம்ம பாடின்னு இருக்கோம்னு நினைக்க வேண்டாம். கைலாசத்துல பரமேஸ்வரன் சதா பாடின்னு இருக்கார். புஜகபூஷணார்ச்சித அப்படின்னுட்டா புஜகம்னா பாம்புன்னு அர்த்தம். புஜகபூஷணார்ச்சித புதஜனவன ஆத்மஜவந்தித. ஆத்மஜன்னா பிரம்மான்னு அர்த்தம். பிரம்மருத்ராதிகள்லாம் இந்த குணங்களை சதா கீர்த்தனம் பண்ணிட்டு இருக்கா. சனகாதிகள் சதா இதை பாடின்னு இருக்கா. அதுதான் புதஜனார்ச்சித. புதஜனங்கள்லாம் ஞானிகள்னு அர்த்தம். ஞானிகளால் சதா கொண்டாடப்படுறது. வசிஷ்டர், வாமதேவர், ஜாபாலி முதலிய ரிஷிகள்லாம் தசரத சபையில் உட்காந்து என்ன பண்ணிட்டு இருக்கா? ஆத்ம விசாரமா பண்ணிட்டு இருக்கா. இந்த குணங்கள்ல மூழ்கி தெளிச்சுன்னு இருக்கா. அப்ப தசரதருக்கு 2 பிள்ளைகள் ஊர்லயே இல்லையேங்கிற எண்ணமே இல்லை. அப்படி என்ன குணங்களை கண்டார் தசரதர்னா அதுதான் அயோத்தியா காண்டத்துல முதல் 2 சர்க்கம் முழுக்க தசரத ஹதயத்தால ராமகுணம். கதஞ்சித் உபகாரேன கிருத்தேனைகேன துஷ்யதி நஸ்மரதி அபகாரம் சதமபி ஆத்மவத்தய சொல்லிட்டே போறார். ஷீலவிருத்தேர் வயோவிருத்தை ஞானவிருத்தை சஜ்ஜனை கதையன்னாஸ்தவை நித்யம் அஸ்திரயோக்யாந்தரேஷ்வபி புத்திமான் மதுராபாஷி பூர்வபாஷி பிரியம்பத சொல்லிட்டே போறார். கல்யாண குணங்கள்னா அதுல சிகரம் போல ஒரு குணம் இருக்கிறதுலயே பெரிய குணம் எதுனா அடுத்த வாட்ட தோஷம் பார்க்காம இருக்கிறது. பெரிய குணம். 1000 குணங்கள் இருக்கலாம்,
ஆனால் அடுத்தவன் இடத்துல சீ இவன் ஏன் இப்படி இருக்கான் அப்படின்னுட்டா அது ஒன்று போதும். இவ்வளவு பாலில் ஒரு இவ்வளோண்டு விஷத்தை விட்டாப்புல ஆகிடும். அது அடுத்த வாழ் இடத்துல தோஷம் பார்க்காம இருக்கிறத விட ஒரு குணம் கிடையவே கிடையாது. தோஷம் தெரியணும், ஆனால் அந்த தோஷத்தை தோஷமாக பார்க்கவே கூடாது. தெரியணும், எல்லாம் தெரியும், ஆனால் ஒன்று அதை பரிசீலனையே பண்ணப்படாது. அதை அப்படி தான் இருக்கும்னு விட்டுட்டு போயிட்டே இருக்கான். பிரியத்தால் எதையும் பார்க்க தெரியணும். பிரியத்தால் பார்த்துட்டா அது தோஷமாகவே தெரியாது நமக்கு. அது தோஷம், அவன் தோஷம் பண்ணுறான்னு தெரிஞ்சாலும் அதை ஒரு பொருட்டாக எடுத்துக்க மாட்டா பிரியத்தோடு பார்க்குறவா அது. அதனால் இங்கே சொல்கிறார், கதஞ்சித் உபகாரேன கிருத்தேன ஏகேன துஷ்யதி. ராமருடைய குணங்களில் ஒரு முக்கியமான குணம் எது அப்படின்னுட்டா, யாராவது ஒரு உபகாரத்தை பண்ணிவிட்டா அந்த உபகாரத்தை உயிருள்ள வரைக்கும் மறக்க மாட்டார். உபகாரம் பண்ணி நீ உபகாரம் பண்ணினியே, அந்த உபகாரம் பண்ணி நீங்கள் சொல்லிகிட்டே இருப்பார். ஆனால் உபகாரங்கிற பதம் மனசை உருக்கிறது. நம்ம என்ன உபகாரம் பண்ணிவிட முடியும் ராமருக்கு? சக்கரவர்த்தி திருமகன்னு பார்த்துட்டாலும் நம்மளால ஒரு உபகாரம் கிடையாது, அவரால் நமக்கு நிறைய உபகாரம். சர்வேஸ்வரன்னு பார்த்துட்டாலும் ஜீவனுக்கு பகவானால இல்லையா நிறைய உபகாரம், பகவானுக்கு ஜீவனால ஒரு உபகாரமும் கிடையாது. அப்போ உபகாரம்ங்கிற ஒரு பதத்தை போடுறாரே, அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னுட்டா, முடிஞ்சா ஒரு உபகாரம் பண்ணலாம், அவர் கருணை பண்றாரோ இல்லையோ அந்த கருணையை நீ தட்டாம வாங்கிட்டு வரதே அவருக்கு நீ பண்ற உபகாரம் அப்படின்னு வியாக்கியானம் பண்றாரு. ஏதாவது ஒரு கிருப்பை பண்ணணும்னு அவர் நினைக்கிறத இல்லை என் சாமர்த்தியத்தில் நான் பார்த்துப்பேன், அதெல்லாம் நானே மேனேஜ் பண்ணிப்பேன்னு அவர் கிருப்பையை தட்டி விடாதபடி அந்த கிருப்பையை போய் வாங்கிட்டு வந்துட்டா, அப்பாடா கிருப்பையை வாங்கிட்டு போனானேன் அப்படின்னு சந்தோஷப்படுவாராம். இதுதான் இருக்கிறதுலையே நம்மளால பண்ண முடிஞ்ச பெரிய உபகாரம் அப்படின்னு வியாக்கியானம் பண்றார். அப்படி ஏதாவது ஒரு உபகாரம், அதாவது அபகாரம் பண்ண போய் ஒரு உபகாரமா போயிடும் ஒரு சில சமயத்துல. ஏன்னா நமக்கு நன்னா பண்ண வந்தது அபகாரம். நம்ம ஏதாவது அபகாரம் பண்ண போய் உபகாரமா போயிடும். அது அந்த உபகாரத்தையே ஜென்மா உள்ள வரைக்கும் உபகாரம் உபகாரம்னு சொல்லிட்டு இருப்பார். ஆனா தெரிஞ்ச அத்தனை அபகாரம் பண்ணியிருப்போம். அபகாரம் பண்ணிட்டே வரத்த திடீர்னு ஒரு பயம் வந்துவிடும். என்னன்னா, நம்ம ஒரு அபகாரம் பண்ணிட்டோமே, இவர் பார்த்துருப்பாரோ. அதாவது 99 பண்ணியிருப்பான், 100வது அபகாரம் பண்றதே அவனுக்குள்ள ஒரு பயம் வந்திருக்கும். என்னன்னா, அவர் பார்த்துருப்பாரோ. அதனால போய் அபராத க்ஷமாபணம்லாம் கேட்டுக்க மாட்டான். அவன் என்ன பண்ணுவான்னா, நான் என்னமோ பண்ணணும்னு நினைச்சேன், அது என்னமோ இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படிமா. அப்போ கூட அபகாரம் பண்ணினேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்பாலஜைஸ் பண்றதுக்கு வராது இவனுக்கு. அப்போ கூட ராமர் என்ன சொல்லுவார் அப்படின்னா, நீ அபகாரம் பண்ணதாவே எனக்கு தெரியலையேப்பா, நான் அப்படி பார்க்கவே இல்லையே, அபகாரம் பண்ணா என்ன, அப்படி பண்ணினியா என்ன அப்படின்னு கேட்டுட்டு போயிடுவான். கதஞ்சித் உபகாரேன கிருத்தேன ஏகேன துஷ்யதி நஸ்மரதி அபகாராணாம் சதமபி ஆத்மவத்தயா. அது மட்டும் கிடையாது, யாராவது ஒருத்தர் ராமரை பார்க்க வந்தா முதல்ல இவர் போய் பேசுவாராம், பூர்வபாஷி. இன்னொன்று மிருதுவா பேசுவார். மிருதுனா அப்படி ஒரு மிருதுத்வம் இருக்கும் அவர் பேசுறதுல. அது மட்டும் கிடையாது, மதுரா பாஷி, மதுரமா பேசுவார். நான் ராஜகுமாரனாச்சே, நான் எதுக்கு அவாட்ட போய் பேசணும், அவா எங்கிட்ட வந்து பேசணும்னு நினைக்க மாட்டார். இவர் முதல்ல போய் பேசுவார், மிருதுவா பேசுவார், மதுரமா பேசுவார். இல்லையா, பேசணும்னா ராமரை போல பேசணும். ராமரே பார்த்து 2 பேரை பார்த்து சொல்றார் ராமாயணத்தில், பேசணும்னா இவாளை மாதிரி பேசணும் அப்படிங்கிறார். ஒன்று சபரி, ஒன்று ஹனுமான். சபரியை பார்த்து இன்னைக்கு பாராயணம், சபரியை பார்த்து பேசுறார் சாருபாஷினி அப்படிங்கிறார். பின்னாடி நாளைக்கு கிஷ்கிந்தா காண்டத்தில் ஆரம்பத்திலேயே ஹனுமான் பேசக்கூடிய அழகை ரசிக்க போறார். அப்ப லக்ஷ்மணனை பார்த்து சொல்றார், லக்ஷ்மணா இவர் பேசுறதுக்கு பதில் சொல்லணும்னா 4 வேதங்களும் 6 சாஸ்திரங்களும் தெரிஞ்சாதாண்டா இவர் பேசுறதுக்கு பதிலே சொல்ல முடியும், எப்படி பேசுறார் பத்தையோ அப்படின்னு 2 பேர் பேசுறத பார்த்து ராமரே ஆச்சரியப்படுறார். சுதாமாதுரிய பாஷணனே ஒரு கீர்த்தனம் பாடியிருக்கார் தியாகராஜன். பேசணும்னா ராமா ஒன்ன போலதான்டா பேசணும். என்ன சுதா மாதுரியம், அமிர்த பிரவாகம் போல இருக்கே, அமிர்தம் பிரவகிச்சுட்டு வரத போல இருக்கே நீ பேசுறது அப்படிங்கிறார். நேற்று கூட பார்த்தோம் இல்லையா, ராமர் எப்பவான வாயை திறந்து ஒரு வார்த்தை பேசினா சரச சங்கதி பாடின மாதிரி இருக்கும். சரச சங்கதி சல்தர்பமோ கலகிர முழுக தரபஜன பாயபுர தியாகராஜு சேவில் சுத இப்படி ஒவ்வொரு குணமா தசரதனுடைய ஹதயத்துக்கு வருது. ஒன்னொன்னே நினைச்சு அதில் ஆழ்ந்து போறார்.
அனுரக்த பிரஜாபிஷ்ச பிரஜாச்சாப்யனுரஜ்யதே சானுக்ரோஷோ சிதக்ரோதோ பிராமண பிரதிபூஜகா தீனானுகம்பி தர்மஜோ நித்யம் பிரக்ரமான் சுச்சி குலோச்சிதமதிக்ஷாத்திரம் ஸ்வதர்மம் பகு மன்யதே மன்யதே பரையா பிரீத்யா மகத் ஸ்வர்க பலம் ததக. எப்பேற்பட்ட பெரியவாள் வந்தாலும் தான் எந்த முக்கியமான காரியங்களை ஈடுபட்டிருந்தாலும் அந்த காரியத்தை அப்படியே போட்டுட்டு அவளை போய் உடனே நமஸ்கரிப்பார். சீலத்தில் பெரியவா, வயசில் பெரியவா, வித்வத்தில் பெரியவா, இப்படி யார் வந்தாலும் ரொம்ப மும்முரமாக ரொம்ப முக்கியமான காரியங்களை ஈடுபட்டிருந்தாலும் அதை அப்படியே போட்டுட்டு போய் அவளை போய் விழுந்து சேவிப்பார். இப்போவும் சாதுக்கள் புடைசூழ தான் ராமர் இருப்பார். எப்படி நதிகள்லாம் சமுத்திரத்தில் போய் கலக்கிறதோ அதை போல எப்பவும் சாதுக்கள் புடைசூழ ராமர் இருப்பார். சர்வதாபிகத சத்பிஹி சமுத்திர இவ சிந்துபிஹி. சமஸ்த பிரஜைகள்கிட்டையும் பிரியமா இருக்கார். தசரதர் வெறும் சிம்மாசனத்தில் உட்காந்து ராஜ்யம் பண்ணிட்டு இருக்காரே தவிர காரியங்கள் பண்றது முழுக்க ராமர் தான். காலம்பர அப்பாட்ட வந்து என்னென்ன பண்ணணுங்கிறத கேட்டுட்டு போயிடுவார். எதெல்லாம் கவனிக்கணுமோ கவனிச்சுட்டு ராத்திரி வந்து அப்பா இதெல்லாம் ஆயிடுத்துன்னு ஒப்படைச்சுட்டு கிளம்பிடுவார். சர்வத்தையும் ராமர் தான் பண்றார். அந்தந்த கிராமங்களுக்கு போய் அந்தந்த பஞ்சாயத்தை கவனிப்பார். எங்கெங்கெல்லாம் நதி தடாகங்கள் வாபி கூப்பங்கள்லாம் அமைக்கணுமோ அதெல்லாம் போய் சரி பண்ணிட்டு வருவார். ஜனங்கள் கிரகத்தில் அங்கங்கே கல்யாணமோ சீமந்தமோ இல்லை ஒரு புண்ணியாக வாசனமோ இதெல்லாம் தாம் போய் நடத்தி வச்சுட்டு வருவார். ஏதாவது குடும்பத்தில் ஒரு பூசல்னா தாம்பியை மத்தியஸ்தம் பண்ணி வச்சுட்டு வர. இப்படி பிரஜைகளுக்கு பார்த்து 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 பண்ணிட்டு இருக்கார் இல்லையா. தசரதருக்கு தோன்றதுங்கிறது இருக்கட்டும், பிரஜைகளுக்கு எல்லாமே தோன்றது என்னைக்கு ராம பட்டாபிஷேகம் நடக்க போறது. பட்டாபிஷேகம் பண்ணிக்காதபடியே ராஜகுமாரனா இருந்தே நமக்கு இத்தனை பண்றாரே, நம்ம கிட்ட இத்தனை பிரியத்தை வருஷிக்கிறாரே, ராமராஜ்யமும் நடந்ததுன்னா எப்படித்தான் இருக்குமோ அப்படின்னு அயோத்தியே எதிர்பார்த்துட்டு இருக்க அந்த நாளை. இப்படிதான் அயோத்தியா காண்டம் ஆரம்பிக்கிறது. தசரதனுடைய கதையத்தால ராமகுண தியானம், ராமகுணானுபவம். இன்னைக்கு சபையில தசரதர் சபைக்கு கிளம்புறார். இவ்வளவு சிந்தனம் தசரதருக்கு தோன்றது, இனி காலதாமதம் பண்ணப்படாது, ராம பட்டாபிஷேகத்தை அனௌன்ஸ் பண்ணிடணும். அது ரொம்ப சீக்கிரத்திலேயே அடுத்த முகூர்த்தம் எப்போவோ அப்பவே ராம பட்டாபிஷேகம்னு ஏற்பாடு பண்ணிவிடணும்னு இன்னைக்கு சபைக்கு கிளம்புறத கம்பராமாயணம் சொல்றது. தன்னை கண்ணாடியில் பார்த்துட்டாராம். கண்ணாடியில் பார்த்துட்டா காதோரமாக 2 நரமுடி தெரிஞ்சுதான் அவருக்கு. அந்த நரமுடி ஞாபகப்படுத்துறதான், உனக்கு 60 வயசு இல்லை 60,000 வயசாக எடுத்து, உனக்கு இன்னும் சிம்மாசனத்தில் ஆசை போகலையா, என்னைக்கு பட்டாபிஷேகம்னு சொல்ல போற, இன்னும் சிம்மாசனத்தை விட்டபாடு இல்லையான்னு அந்த 2 நரமுடி கேட்டுடான். இன்னைக்கு சபைக்குள்ள வரத்தையே ரொம்ப உற்சாகமாக வரார் தசரதர். இதையும் ரொம்ப அழகாக பேசுவார். பிரஜைகள்லாம் பார்க்குறா, தசரதர் வரத்தையே ரொம்ப குஷியாக வராரு, ஏதோ பெரிய விஷயம் இருக்கு போல இருக்கு அப்படின்னு நினச்சின்னு இருக்கா. தன்னுடைய சிம்மாசனத்தில் வந்து உட்காண்டார். வெண்கொற்ற குடைன்னு ஒரு குடை உண்டு, ஸ்வேத சத்திரம். அந்த வெண்கொற்ற குடையின் கீழே உட்காந்து தான் ராஜா ராஜ்யம் பண்ணணும். தசரதர் சொல்றார், இன்னைக்கு சபையை பார்த்து, இன்னைக்கு சபைக்கு வரதுக்கு முன்னாடி கண்ணாடியில் என்னை பார்த்துட்டேன், காதோரமாக 2 நரமுடி வந்திருந்தது, அதுக்கு காரணம் என்னன்னு யோசனை பண்ணினேன். இது சொல்ற அழக பாருங்க. இந்த வெண்கொற்ற குடையின் கீழே உட்காண்டு இந்த நிழல்ல உட்காண்டு என் முடியெல்லாம் நிறைக்க ஆரம்பிச்சு கொடுத்து. நான் கொடை வெள்ளையார் கோல்டும். இதம் சரீரம் கிருஷ்ணஸ்ய லோகஸ்ய சரதாகிதம் பாண்டரஸ்ய தபத்ரஸ்ய சாயாயா ஜரிதோ மயா பிராப்ய வருஷ சகஸ்ராணி பகுன்யாயோம்ஷி ஜீவதா ஜீர்ணஸ்யாஸ்ய ஷரீரஸ்ய விஸ்ராந்திம் அபிரோச்சயே. பாண்டரஸ்யாத பத்ரஸ்ய, இந்த வெண்கொற்ற குடையின் கீழே உட்காண்டே என்னுடைய முடி நரைச்சு போயிடுச்சு. இன்னும் பாக்கி முடியை கொஞ்சம் கருப்பாக காப்பாற்றிக்கணும்னா முதல்ல இந்த வெண்கொற்ற குடையின் கீழே இருந்து நான் விலகணும். அதனால ராமனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஐ ஆப்ட் ஃபார் ரிட்டையர்மெண்ட் அப்படின்னாரு. விஸ்ராந்திம் அபிரோச்சயே, நான் கொஞ்சம் விஸ்ராந்தி எடுத்துக்கலாம்னு நினைக்கிறேன். இவ்வளவுதான் சொன்னார் அவர், இவ்வளவுதான் சொன்னார். அயோத்தி பிரஜைகள்லாம் ஏதோ இதுக்கு காத்துன்னு இருந்தவர்களை போல அத்தனை பேரும் சேர்ந்து ஒரு ஆரவாரம் பண்ணினா. இச்சாமோகி மகாபாகும் ரகுவீரம் மகாபலம் கஜேன மகதாயாந்தம் ராமம் சந்திராவிருதானனம் இச்சாமோகி மகாபாகும் ரகுவீரம் மகாபலம்
சத்ரவிருதானனம். நாங்கள் அவ்வளோ பேரும் காத்துன்னு இருக்கோம், அந்த நாளை எதிர்பார்த்துன்னு இருக்கோம். ஏன்னா அயோத்திய பரிபாலனம் பண்றதுக்கு ராமனை விட்டா வேற யார் இருக்கா? அந்த பட்டாபிஷேகம் பண்ணிண்டு அந்த சத்ருஞ்சயங்கிற பட்டத்து யானை மேல ராமர் உட்காண்டு அம்பாரி வர காட்சிய பார்க்கறதுக்கு துடிச்சுன்னு இருக்கும். ராமம் சத்ராவிருதானனம், வெண்குற்றக்குடையின் நிழல்ல பல வாத்திய கோஷங்களோட எல்லோரும் ஜயா விஜய் பவானு ஜெயகோஷம் பண்ண ராமன் பட்டாபிராமனா அந்த பட்டத்து யானை மேல கொலுவீற்று வரக்கூடிய அழக பார்க்க காத்துன்னு இருக்கும். அந்த நாளை எதிர்பார்த்துன்னு இருக்கும். கோசல தேசத்து ஜனங்கள்லாம் இங்கீதம் தெரியாதவாள்லாம் இல்லை, நல்லா இங்கீதம் தெரிஞ்சவா. அவளை கூப்பிட்டு ஒன்று அபிப்பிராயம் என்னன்னு கேட்டாதான் பதில் சொல்லுவா. அப்படிப்பட்ட இங்கிதம் தெரிஞ்ச கோசல தேசத்து ஜனங்கள் இன்னைக்கு சபா மரியாதை தெரியாதபடி கூச்சல் போடல, தங்களை மறந்த ஆனந்தத்துல கூச்சல் போட்டிருக்கான். அப்படித்தானே இன்னைக்கு அயோத்தி கிடைச்சது நமக்கு. 500 வருஷம் கழிச்சு அயோத்தி இப்ப நமக்கு எப்படி கிடைச்சது? என்ன கோஷம், என்ன ஆரவாரம், எப்பேற்பட்ட சாதுக்களோட உத்காட்டனத்தன்னைக்கு, அன்னைக்கு அபிஷேகம், அன்னைக்கு கும்பாபிஷேகம் நடந்த அன்னைக்கு என்ன கோஷம். ஏன்னா இது எதிர்பார்த்துட்டு இருந்தோம் இல்லையா, 500 வருஷத்தோட தவிப்பு இல்லையா அது. இன்னைக்கு அயோத்தி அப்படித்தானே இருக்கு, அப்படித்தானே ராமபக்தாள் இருக்கா. ராமபக்தி மாறலையே. தியாகராஜர் சொல்றாரு, உன்னை விட்டா வேற யாரா இருக்கா? காரோபார் பண்றதுக்கு உன்னை விட்டா யார் இருக்கா அப்படிங்கிற. காரோபார்னா மேனேஜ்மெண்ட்னு அர்த்தம். அயோத்தியை மேனேஜ் பண்றதுக்கு ஒன்னை தவிர வேற யாரு? இத்தனை ஜனங்களும் பூரிச்சு போகும்படியாக அயோத்திய பரிபாலனம் பண்றதுங்கிறது ஒன்னை தவிர வேற யாரால முடியும்? காருபாரு சேயுவாரு கலரே நீவலை. நீவலைன்னா ஒன்னை தவிர இந்த காரோபார் பண்றதுக்கு வேற யாரால முடியும்? அதுவும் ராஜ்யம் பண்றதுன்னா யாரையோ ஒருத்தனை குட்டணும், யாரோ ஒருத்தனை தட்டி கொடுக்கணும். நிகிரகம் அனுகிரகம் ரெண்டையும் பண்ணணும் ராஜா. அதனாலதான் ராஜாவை தெய்வத்துக்கு துல்லியமா சொல்றது இல்லையா? அப்போ ஒரு சில பேருடைய வெறுப்பை சம்பாதிச்சுக்கணும், அப்புறம் ஒரு சில பேருடைய பிரீத்தியை சம்பாதிச்சுக்கணும். இப்படிதான் எந்த ராஜாவும் ராஜ்யம் பண்ணி ஆகணும். ஆனா சர்வப்பிரியனா சர்வசம்மதமா ஒருத்தனால ராஜ்யம் பண்ண முடியும்னா ராமா, அது ஒன்னை தவிர வேற யாரும் கிடையாது. சதைக்க பிரிய தரிசனா இருக்கே. இந்த ராஜ்யத்துல சுக்ரீவன்கிற வானரத்துக்கு இடம் உண்டு, விபீஷன்கிற ராட்சசனுக்கும் இடம் உண்டு, ஜாம்பவான்கிற கரடிக்கு இடம் உண்டு, ஒரு அணிலுக்கு கூட இடம் உண்டு.
இப்படி சர்வப்பிரியனா ஒருத்தர் ராஜ்யம் பண்ண முடியுமா என்ன? ஒன்னை தவிர எவனாலதான் இப்படி ராஜ்யம் பண்ண முடியும்? நீவலே கலரே சாகேத நகரிலே என்ன கீர்த்தனம் அதெல்லாம். உப்பொங்குச்சுனா பூரிச்சு பூரிச்சு போறாளாம் ஜனங்கள். என்னைக்கு பட்டாபிஷேகம், என்னைக்கு ராமருக்கு பட்டாபிஷேகமா, ராமருக்கு பட்டாபிஷேகமா. தசரதர் உடனே ஒன்றும் தெரியாதவரை போல கேட்கிறார். ஓஹோ, அப்படின்னா என் ராஜ்யம் புளிச்சு போயிடுத்தோ? நான் எப்படா பட்டாபிஷேகம்னு சொல்லுவேன்னு காத்துட்டு இருந்தேளோ? நான் ராம பட்டாபிஷேகம்னு சொன்ன மாத்திரத்தில் எல்லாரும் எழுந்துட்டு இப்படி கோஷம் பண்றேளே, அப்படி பார்த்துட்டா நான் எப்படா சிம்மாசனத்திலிருந்து இறங்குவேன்னு காத்துட்டு இருந்தேளோ? சும்மா கேட்கிறார். ஏன்னா அவாவாயால கழட்டணும் ராம குணங்களை. ஊர் ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்டதாய். தன் குஞ்சு பொன் குஞ்சு தான், அவாவா குழந்தையில அவாவாளுக்கு ஒசத்தி தான். ஊரார் புகழ தம் பிள்ளை இருக்கான். இதில் ஒரு ஆச்சரியம் என்ன தெரியுமா? தசரதர் பட்டாபிஷேகம்னு சொல்லிட்டு அவர் சொல்றார், என் பிள்ளையா இருக்கிறதுனால எனக்கு அப்படி தோன்றது, அப்படி தோன்றதோ என்னவோ. நீங்கள்லாம் உங்க அபிப்பிராயத்தை தாராளமாக சொல்லுங்க. உங்க அபிப்பிராயத்தை கன்சிடர் பண்ணித்தான் பட்டாபிஷேகம் அப்படிங்கிறாரு இங்க. இதுக்கு டெமோக்ரஸின்னு பேரா இல்லை இன்னைக்கு இருக்கிறதுக்கு டெமோக்ரஸின்னு பேரா? இது மோனோபோலி, குடியரசு, முடியரசு. இது குடியரசு இல்லை. ஆனால் தசரதர் சொல்றார், எம் பிள்ளையா இருக்கிறதுனால நீங்கள்லாம் சம்மதிக்கணுங்கிற அவசியம் இல்லை. யூஆர் ஆல் ஓப்பன் டு, இல்லையா? உங்களுடைய அபிப்பிராயத்தை சொல்றதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்கு. உங்களுடைய அபிப்பிராயத்தை கன்சிடர் பண்ணித்தான் பட்டாபிஷேகம். உங்களுக்கு சம்மதமா அவன் இருந்தா தான் பட்டாபிஷேகம். ஜனங்களுக்காக தான் ராஜா. ராஜானா என்ன அர்த்தம் தெரியுமா? பிரஜைகளை ரஞ்சனம் பண்றவன் அர்த்தம். ரஞ்சயதீதி ராஜா. பிரஜைகளை ஆள்றவன் அர்த்தம் இல்லை, பிரஜைகளை ரஞ்சனம் பண்றவன் அர்த்தம். பிரஜைகளை ஒரு க்ஷணமும் ஆனந்த சாகரத்துல மூழ்கடிக்கிறவன் ராஜா, இல்லையா? உடனே இந்த பிரஜைகள்லாம் எப்படா சான்ஸ் கிடைக்கும்னு பார்த்துன்றதா. இப்போ நாம எப்படி ராமகுணங்களை அனுபவிக்கிறோமோ அதை போல half an hour இன்னைக்கு தியாகராஜ ஆராதனத்தில் எப்படி ஒருத்தர் அரை மணி கச்சேரி பண்றாளோ அதை மாதிரி அவாவா ஒரு அரை மணி பிரவச்சனம் பண்ணினாலும் வந்து நாங்க சொல்றோம் ராமகுணத்தை நாங்க சொல்றோம். பிரியானு ஆனந்தனானு கிருஷ்ணானு பிரவக்ஷாமோத்யைவதான் ஸ்ருணு. ராஜா பெத்தா உங்களை போல பிள்ளை பெறணும். எப்பேற்பட்ட பிள்ளையை பெற்றிருக்கேள். பகவான் கல்யாண குணா சந்தி சுதஸ்ய குணான் குணவதோ தேவ தேவகல்பஸ்ய தீமதா பிரியானானந்தனான் கிருஷ்ணான் பிரவக்ஷ்யாமோத்யேதான் சுணு. திவ்யீர் குணை சக்ரசமோ ராம சத்யபராக்கிரமா இக்ஷ்வாகுभ्यो விசர்வேभ्यो ஹி அதிரிக்தோ விஷாபதே. ராம சத்புருஷோ லோகே சத்ய சத்யபராயணः சாக்ஷாத் ராமாத் விநிர்வృத்தோ தர்மஸ்சாபி ஸ்ரீயசக தர்மஜ்ஞா சத்யசந்தஸ்ச ஷீலவான் அனசூயகா க்ஷாந்தः சாந்த்வயிதா ஸ்லக்ஷ்ணா கிருதஜ்ஞோ விஜிதேந்திரியः. சொல்லிண்டே போறான். பிரஜைகள் எப்படி ராமன் அனுபவிச்சிருக்கா பாருங்க. தசரதர் ராமர் அனுபவிச்சாங்கிறது விஷயம் இல்லை, பிரஜைகள் எப்படி அனுபவிச்சிருக்கா பாருங்க. ஒருத்தர் வந்து சொல்றா ராமகுணங்களை. எங்களை கேளுங்க, உங்களை விட உங்க பிள்ளைய பத்தி எங்களுக்கு தான் தெரியும் அப்படிங்கிறார். ஏன்னா பெரும்பாலும் பிரஜைகளோடையே இருப்பார். அத்தனை பிரியத்தை கொட்டுறார் சுவாபாவிகமா. இதெல்லாம் நாளைக்கு நம்ம ராஜாவா போயிட்டா, நாளைக்கு நம்ம சிம்மாசனத்தில் உட்காண்டா நமக்கு கொஞ்சம் கோஷ்டி சேரும், அதனால இன்னைக்கே கொஞ்சம் நல்ல பேரை சம்பாதிச்சுக்கலான்னு எலெக்ஷனுக்கு முன்னாடி ரோடு போடுவாளே, அது மாதிரி இல்லை. புரியுறதா? சுவாபாவிகமான பிரேமேட்ஸ். ஒருத்தருடைய ஹிருதயஸ்பர்ஷமா இருக்கு அந்த குணம். அந்த குணங்கள் ஹிருதயஸ்பர்ஷமா இருக்கணும். அந்த பிரஜைகளுக்கு உள்ள இருந்து பொங்கி பொங்கி வருது. தியாகராஜர் சொல்றார், இப்படி உன் குணங்கள் இருந்தா நான் என்னதான் பண்ணுவேன். தியாகராஜர் இன்ஃபேக்ட் ராமர் கிட்ட ஒரு க்ஷமாபணம் கேட்டுக்கிறார். என்னன்னா, எனக்கு இப்ப ஸ்நானம் சந்தி அனுஷ்டானம் எல்லாம் மறந்தே விடுச்சு. இப்ப கூட சந்தியாவந்தனம் தான் பண்ணல பாருங்க. ஸ்நானாதி சுகர்மோ தானாத்யயனோ புலருக ஸ்நானாதி சுகர்மோ தானாத்யயனோ புலருக ஸ்ரீநாயக ஷமியசு ஸ்ரீநாயக ஷமியசு ஸ்ரீ
స్నానాది సుకర్మంబులు దానాధ్యయనములేరుగ. நான் ஏதோ ஸ்நானம் சந்தி அனுஷ்டானம்னு இதெல்லாம் என் பிரஜையோட உட்கார்ந்துருந்தா தானே நான் பண்ணுறதுக்கு. இப்படி ராமாயணத்தை பிரித்து வச்சுப்பார். இன்னைக்கு சபரி மோட்சம், இன்னைக்கு ஆரண்ய காண்டம் அப்படின்னு பிரித்து வச்சுண்டா ஏதாவது ஒரு சர்க்கம் அப்படியே ரிஷிகள்லாம் வருவா. ராமர் அப்படியே சூழ்ந்துப்பா, ராமா என்ன லாவண்யத்தோடு இருக்க, எந்த ரூபத்தோடு நீ வந்திருக்க அப்படின்னு ரிஷிகள்லாம் அனுபவிக்கிறத இப்படியே பாராயணம் பண்ணுவார். அதில் சொக்கி போயிடுவார். அதில் அப்படியே ஒரு கீர்த்தனை வரும். அந்த தியானத்தில் இன்றைக்கி மூழ்கி போயிடுவார். வாஸ்தவத்தில் அந்த சர்க்கத்தை அன்றைக்கி தாண்டாது பாராயணம். தியாகராஜர் இன்னொரு கீர்த்தனத்தில் ராமர்கிட்ட சொல்கிறார், உன்னுடைய ராமாயணத்தை நான் இன்னி வரைக்கும் பூர்ணமாக பாராயணம் பண்ணதே இல்லை. ஏன்னா ஏதாவது ஒரு சர்க்கத்தில் நீ நடந்துக்கிற விதம், நீ பேசுகிற விதம் இல்லையா, உன்னுடைய லாவண்யம், உன்னுடைய மார்த்தமும், உன்னுடைய காருண்யம் இதில் அகப்பட்டு நுடுறேன். அதுக்கு மேலே எனக்கு பாராயணம் ஓட மாட்டேங்கிறது. அப்புறம் அதில் மெய்மறந்து உட்காந்துடுறேன். அப்புறம் இது பகல், இது இரவு அப்படின்னு தானே சாயம் சந்தியா பிராத்த சந்தியா ஞாபகம் இருக்கும் எனக்கு. அதனால என்னை பாஷண்டின்னு மட்டும் நினைச்சுடாதே. என்னடா அது சந்தியானமே பண்ண மாட்டேங்கிறான், உபாசனமே பண்ண மாட்டேங்கிறான்னு நினைச்சுடாதே. உன் குணங்கள் என்னை படுத்தர பாடு. அதான் சொல்றேனே, வகை தெரியாம உங்ககிட்ட மாட்டேன்னு. அப்படி இருக்கு அந்த குணங்கள். தசரதற்கு பரம சந்தோஷம். நம்ம பிள்ளை லோக சம்மதமா இருக்கான். ராஜாங்கிறதுக்கு முக்கியமான தொகுதி என்னன்னா லோகத்துக்கு சம்மதமா இருக்கணும். அத்தனை பிரஜைகளும் அதை எதிர்பார்த்துன்னு இருக்கா. இதை விட ஒரு குவாலிஃபிகேஷன் என்ன வேணும்? உடனே வசிஷ்டரை பார்த்து அடுத்த இம்மீடியட் முகூர்த்தம் என்ன இருக்கு பாருங்க. அவர் எப்பேற்பட்ட ஒரு பாருங்க. அவர் சொல்றார், நாளைக்கே நல்ல முகூர்த்தம். அது சரி, நம்ம பாத்துல ஏதாவது வரலட்சுமி பூஜைனாலே அதுக்கு படாத பாடுபடும். வாழை மரத்தை வாங்கினியா, நீ வந்து மாவளை தோரணம் வாங்கினியா, வாழை இலை வாங்கினியா இல்லையா, குழக்கட்டைக்கு மாவு வந்து மடியா பண்ணி வச்சாச்சா, ஒன்றும் இல்லாத ஒரு குழக்கட்டை பண்ணி நைவேத்தியம் பண்ணுறதுக்கு அந்த பாடுபடும். ஒரு ஸ்ராத்தம்னா கூட என்ன பாடுபடுறது. என்ன பட்டாபிஷேகம்னா சாமான்யமா? பட்டாபிஷேகம்ங்கிறது ஒரு ஃபெஸ்டிவல் நினச்சிக்கப்படாது, வைதிக கர்மா. அது போதாயன சூத்திரத்தில் பட்டாபிஷேகம் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு விதி இருக்கு. அதுக்கு ஹோமங்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கு. அதனால அதுக்குண்டான ஏற்பாடுகள் அத்தனை நடந்தாகணும். இன்னொன்று, பட்டாபிஷேகம்னா தோணினபடி ஒரு நாளில் பட்டாபிஷேகம் பண்ணிவிட முடியாது. முன்னாடியே ராஜாக்களுக்கெல்லாம் சொல்லணும். இது வந்து சக்கரவர்த்தி வாழலாம், பூமண்டலத்தையே பரிபாலனம் பண்றவா. இவா ராஜ்யத்துக்கு கட்டுப்பட்டு தான் இந்த பூமியில் இருக்கிற சர்வராஜ்யங்களும் நடக்கிறது. அப்படின்னு அத்தனை ராஜாக்களும் வரணும், அவளுக்கெல்லாம் ஆஹ்வானம் எடுக்கணும். இன்னொன்று, பரதசத்ருகுனால் ஊர்ல இல்லை, அவ வர வேண்டாமா? எத்தனை காரியம் இருக்கு. ஆனா தசரதர் பட்டாபிஷேகத்தை எத்தனை சீக்கிரம் நடத்தணுமோ அத்தனை சீக்கிரம் நடத்தணும்னு ஆக்ரகப்படுறார். நாளைக்கு புஷ்ய யோகம், புஷ்ய நட்சத்திரம், நாளைக்கே ராமனுடைய ஜாதகப்படி நல்ல நாள், நாளைக்கே பட்டாபிஷேகம் அப்படின்னு வசிஷ்டர் சொன்னார். தசரதரும் ஆமான்னு சொல்லிவிட்டார். பட்டாபிஷேகத்துக்கு ஏற்பாடுகள் பண்ணும்படியா சுமந்திரரை பார்த்து ஆக்ஞம் பண்ணிவிட்டார். ராமனை அழைச்சிண்டு வா அப்படிங்கிறார். ஏன்னா ராமங்கிட்ட சொல்லணுமே, பட்டாபிஷேகம் அவர் தானே பண்ணிக்க போறார், அவர்கிட்டையானு கூப்பிட்டு சொல்லணும் இல்லையோ. காலம்பரை தன்னுடைய ஸ்நான அனுஷ்டானங்கள்லாம் முடிச்சுட்டு தன்னுடைய பவனத்தில், கனக் மஹல் அப்படின்னு இன்னைக்கு அயோத்தியில் போய் பார்க்குறோமே, அங்கே தான் அது கைகேயி சீதைக்கு கொடுத்த பவனம். அது கைகேயிக்கு எத்தனை பிரியம் பாருங்கோ. சீதா கல்யாணம் முடிஞ்சு சீதை அயோத்திக்கு வரத்த அவளுடைய கிஃப்டா கைகேயி சீதைக்கு கொடுத்தது கனக் பவன். கனக பவன்னா கனக பவன் தான், அப்படி ஸ்வர்ணமயமா பிரகாசிக்கும். பிரபு என்ன பண்ணுவார்னா, வாசல்ல வந்து இப்படி ஒரு சிம்மாசனத்தில் இப்படி உட்காந்துருப்பார். எல்லா ஜனங்களுக்கும் பேட்டி கொடுப்பார். ஏன்னா எத்தனை பார்த்தாலும் பார்த்தா ஆயிடுத்துன்னு தோணவே தோணாது. அப்ராக்கிருதமான திவ்யமங்கல விக்கிரகங்கிறதுக்கு இதுதான் பிரமாணம். நம்ம ரூபத்தை நம்மளால ஒரு 5 நிமிஷம் கண்ணாடியில் பார்த்து விட முடியுமா? நீங்க சொல்லுங்க பார்க்க. இல்லையா? இல்லை நம்மளை பற்றி யாராவது ஒருத்தர் உங்களை பற்றி இன்னைக்கு பிரவச்சனம் பண்ண போறேன் அப்படின்னு யாராவது வந்து உட்காண்டா முதல்ல ஓடுறவா நம்மளா தானே இருப்போம். ஏன்னா சொல்றாப்புல 5 நிமிஷம் இருந்ததுன்னா சொல்லக்கூடாது தான் அடுத்ததெல்லாம் இருக்கும் இல்லையா? நம்ம நாமரூப குணங்கள் நமக்கே சகிக்கலையே. ஏன் அப்படின்னுட்டா ரொம்ப பிராகிருதமா இருக்கு. ராம குணங்கள் எத்தனை யுகமா இருக்கு. ராம ரூபமோ ராம நாமமோ ராம குணங்களோ அழுக்கலை. அப்ராகிருதம்ங்கிறதுக்கு எது பிரமாணம்னா இதுவே பிரமாணம். எத்தனை தடவை சீதா கல்யாணம் கேட்டிருக்கேன், எத்தனை பட்டாபிஷேகம் கேட்டிருக்கோம், எத்தனை நவாகம் கேட்டிருக்கோம், எத்தனை பேர் வாக்கால கேட்டிருக்கோம். கேட்டா எடுத்து பார்த்தா எடுத்து தோணியிருக்கா? என்னைக்காதும் தோணியிருக்கா?
வேத வர்ணனியமோ நாமமுதோ வேத வர்ணனியமோ நாமமுதோ விதி ருத்ருலகு மேவியைல ரூபமுதோ விதி ருத்ருலகு மேவியைல ரூபமுதோ மோத சரணகு படுஜரி தமுதோ மோத சரணகு படுஜரி தமுதோ முனிரஜ வேஷி முனிரஜ வேஷி யகரஜ வினோதயே முனிரஜ வேஷி யகரஜ வினோதயே ஏவரணி அவதர மிதிகோ ஏவுடே நதலோபவைய வேதவர்ணனியமோ நாமமுதோ. அவதாரத்தில் முக்கியமான 3 விஷயம் கிடைக்கிறது. நாமம், ரூபம், குணம். அந்த நாமம் எப்பேற்பட்டதுன்னா சமஸ்த வேத வாக்கியங்களாலையும் பிரதிபாதிக்கப்படுறது நாமம். நாமம்னா சாமானியம்னு நினச்சிக்க வேண்டாம். ராமாங்கிற 2 அக்ஷரத்துலேருந்து தான் சமஸ்த வேதங்களுமே வந்தது. ஏன்னா பிரணவம் தான் ராமநாமம், ஓங்கிறது தான் ராம்னு ஆயிருக்கு. பிரணவத்தை சன்னியாசிகள் மட்டும்தான் ஜபம் பண்ணலாம், ராமநாமத்தை அவ்வளோ பேரும் ஜபம் பண்ணலாம். அதனால வேதவர்ணனியமோ நாமமுதோ. அப்படிப்பட்ட நாமத்தை கொடுக்கறதுக்கு நீ அவதாரம் பண்ணினியா? விதிருத்ருலகு மேல்வியைன ரூபமுதோ. பிரம்மருத்ராதிகளும் பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய அப்பேற்பட்ட அந்த அப்ராகிருதமான திவ்யமங்கள விக்கிரகத்தை காண்பிக்கிறதுக்கு தான் அவதாரம் பண்ணினியா? மோத சதன மகு படுஜரி தமுதோ. இல்லை, என்னைக்கு படித்தாலும், எந்த யுகத்தில், எந்த மன்வந்தரத்தில், எந்த கல்பத்தில் படித்தாலும் பரமானந்தத்தை கொடுக்குற இந்த சரித்திரத்தை கொடுக்கறதுக்கு தான் அவதாரம் பண்ணியா. அப்படின்னா நாமம், ரூபம், குணம். பகவானுடைய நாமரூப குணம் எதுக்குன்னா அதை பிடிச்சுட்டோம்னு வச்சுக்கோங்க, நமக்கு ஒரு நாமரூப குணம் இனிமேல் வராது. இனி ஒரு தடவை அம்மா கிட்டக்க பிறக்க வேண்டாம், பிறந்தாதான் நீ நாமகரணம் பண்ணுவா இல்லையா? அப்போ ஒரு ரூபம் வரும், ஒரு நாமம் வரும், அப்புறம் ஒரு கர்மா வரும். இவனுடைய நாமரூப குணத்தை பிடிச்சு விட்டா நமக்கு இருக்கிற நாமரூப குணங்கள் பெய்டும். அப்படிப்பட்ட நாமரூப குணங்கள். அழகா முத்தியால சரங்கள் கழுத்தில் பிரகாசிக்கிறது. மரகதமணி வர்ணனா இருக்கார், வெண்பட்டு கட்டின் இருக்கால், சுருள் சுருளான கேசபாரம், விஷால லலாட்டம், கஸ்தூரி திலகம், சம்பகா நாசி, கண்ணாடி போன்ற கண்ணங்கள், அழகான குண்டலங்கள், அது அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆகுது இந்த கண்ணத்தில். சங்கு போன்ற கழுத்து, 3 ரேகைகள், அழகான முத்தியால சரங்கள், அங்கவஸ்திரத்தை இப்படி போட்டுண்டு இப்படி முதுகு வழியாக வந்து இப்படி கையில் இப்படி வச்சுருக்கார். வலது காலை தூக்கி இப்படி இடது தொடையில் போட்டுண்டு வீராசனத்தில் அப்படி உட்காந்துருக்கார். பக்கத்தில் சீத்தை கை கட்டி நின்றுன்னு இருக்கா, லக்ஷ்மணன் பக்கத்தில் கை கட்டி நின்றுன்னு இருக்கான். இந்த சமயத்தில் சுமந்திரர் வந்தார். ஏன்னா அனுப்பிச்சிருக்காரே தசரதன், நீ போய் ராமனை கூட்டின்னு வா, இந்த விஷயத்தை சொல்லணும். அப்பா அழைக்கிறா, அவ்வளோதான். எதுக்கு அழைக்கிறார்? இந்த டைமில் எது கூப்பிடுறார்? யூஸ்வலாக அப்பாவுக்கு வேறு காரியம் இருக்குமே, இன்னும் ஐ எம் ஆல்சோ வெரி பிஸி, அதெல்லாம் கிடையாது. இங்கே அப்பா அழைக்கிறானா அடுத்த நிமிஷம் ராமர் ரதத்தில் போய் உட்காந்து விட்டார். அப்பா அழைச்சா மறு கேள்வி கிடையாது, போய் அங்கே ஆஜராக வேண்டியது தான். எப்படி கிளம்புறது அந்த ரதம்? ராமர் அந்த ரதத்தில் எப்படி பிரயாணிக்கிறார்? அயோத்தி வீதிகளில் அந்த ரதத்தில் ராமர் பிரயாணம் பண்ணுற ஒரு அழகு, அதை வால்மீகி வர்ணிக்கிறார். கந்தர்வராஜ பிரதிமம் லோகே விக்யாத பௌருஷம் தீர்க்கமாகும் மகாசத்வம் மதமாதங்ககாவினம் சந்திரகாந்தானனம்
பும்சம் திருஷ்டி சித்தாரிணம் கந்தர்வராஜ பிரதிமம் லோகே விக்யாத பௌருஷம். கந்தர்வராஜன் தோத்து போயிடுவான் இந்த அழகுக்கு. கந்தர்வராஜ பிரதிமம்னா என்ன அர்த்தம்னா கந்தர்வராஜனை போலன்னு அர்த்தம் இல்லை. கந்தர்வராஜனும் பிச்சை வாங்கணும். கந்தர்வராஜனுடைய அழகா ஒரு அழகு இருக்கே, அந்த அழகு எங்க இருந்து வந்த அழகு? இங்க இருந்து வந்த அழகு. கந்தர்வராஜனோ தேவராஜனோ அஸ்வினி குமாரர்களோ மன்மதனோ நீ யார சொல்லு, லோகத்துல எந்த சௌந்தரியத்தை சொல்லு, அதெல்லாம் இந்த சௌந்தரியத்திலிருந்து பிச்சு போட்ட சௌந்தரியம். எத் சௌந்தர்யோத்தரதோபி சுந்தரதரம் சம்மோகனம் மோகனாத் காந்தம் காந்தி நிதானதோபி மதுரம் மாதுர்யதுர்யாதபி யத்ரைலோக்யமஹீயசோபி மகிதம் த்வத்ரூபம் ஆச்சரியதோபி ஆச்சரியம். பட்டத்திரி சொல்றார் நாராயணியத்துல, புவனேன கஸ்ய குதூகம் புஷ்ணாதி விஷ்ணு விபோ. புவன சுந்தரான்னு ருக்மிணி கூப்பிட்டா. புவன சுந்தரான புவனத்திலேயே சுந்தரன்னு அர்த்தம் இல்லை, புவனமே எவனால சுந்தரமா இருக்கோ அந்த சௌந்தரியம். அந்தர்யாமியா அவன் இந்த புவனத்துக்குள்ள பிரவேசிக்கலைன்னா அப்புறம் எங்க இருந்து சௌந்தரியம்? வெறும் ஜட்டம் தானே இந்த பிரபஞ்சம். அதுக்குள்ள அந்த சைத்தன்யம் வியாபிச்சிருக்கோ, எல்லாம் அசையறது, ஆடுறது, ஓடுறது, பாடுறது இல்லையா, சாடுறது. ஒரு சின்ன அசைவுக்கும் காரணம் இந்த சைத்தன்யம் தான். அதனால இங்க கந்தர்வராஜ பிரதிமம் லோகே விக்யாத பௌருஷம். லோகே விக்யாத பௌருஷம் அப்படின்னுட்டா இந்த பௌருஷத்துக்கு முன்னாடி இன்னொரு பௌருஷம் நிற்க முடியுமா? இவன் முன்னாடி சார் நானும் ஒரு புருஷன் அப்படின்னு இவர் முன்னாடி ஒருத்தர் நின்றுட முடியுமா? வேதமே இவரைத்தான் புருஷன்னு கூப்பிடுறது. சகஸ்ரசீருஷா புருஷா அப்படின்னு தன்னுடைய சங்கல்ப மாத்திரத்தில் கோட்டிக்கணக்கான பிரம்மாண்டங்களை உண்டு பண்ணி நிறுத்தி தனக்குள்ள ஒடுக்கிக்கிற பௌருஷம். இன்னொருத்த வந்து நின்றுட முடியுமா? நானும் ஒரு புருஷன் நின்றுட முடியுமா? பரபுருஷன் இல்லை, பரமபுருஷன். தீர்க்கபாகும் இதெல்லாம் மகாபுருஷ லட்சணம். தீர்க்கபாகுனா முட்டியை தாண்டி கை இருக்கும். ஆஜானு பாகு அப்படின்னா ஜானுனா முட்டி, முட்டி பரியந்தம் கை இருக்கிறதுங்கிறது ஒரு மகாபுருஷ லட்சணம். இது வந்து மேல்போக்கான அர்த்தம். துவனின்னு ஒன்று உண்டு. துவனினா என்னன்னா அதாவது லிட்ரல் மீனிங்னு ஒன்று இருக்கும், அது கன்வே பண்ணுற ஆழம் ரொம்ப சட்டிலராக ஒரு மீனிங் இருக்கும். அதுக்கு துவனின்னு பேர். ரொம்ப நீண்ட கைன்னு அர்த்தம். வேற விதமாகவும் சொல்லுவா, கை நீளம்பா, அது இல்லை. இது நீண்ட கைனா என்ன அர்த்தம்னா கொடுக்கறதுக்காக நீண்டுண்டே இருக்கிற கைன்னு அர்த்தம். கொடுத்து மாளாது. உனக்கு தர்மம் வேணுமா தர்மம், அர்த்தம் வேணுமா அர்த்தம், காமம் வேணுமா காமம், மோட்சம் வேணுமா மோட்சம் அப்படிங்கிற சர்வத்தையும் கொடுக்கறதுக்கு அந்த கை எப்பவும் அப்படியே தான் இருக்கு. அதனால தீர்க்கபாகும் மகாசத்துவம். மகாசத்துவம்னா என்ன அர்த்தம்னா சாமான்யமாக ரொம்ப அழகாக ஒருத்தர் வரார், அண்ணா பார்க்கறதுக்கு நன்னா பாடி பில்டர் போல இருக்கார், ஆனால் உடம்பெல்லாம் ஜம்முன்னு வச்சுருக்கார், கட்டு மஸ்தா வச்சுருக்கார். அப்படி வரார் ஒருத்தர். அவரை கண்டா மோகம்தான் வரும், பக்தி வராது. வாஸ்தவம் தானே? பிண்ட விகாரத்தை பார்த்தா, மாம்ச விகாரத்தை பார்த்தா காமம் மட்டும்தான் வரும், பிரேமையா வரும் சொல்லுங்க. ஆனால் இந்த ரூபத்தை பார்த்துட்டாலும் நான் சித்தத்திலேருந்து பிரேம திரகிச்சு வருது. ఎంత ముద్దు ఎంత సొగసు ఎంత ముద్దు ఎంత సొగసు ఎవరి వల్ల వర్ణ్యోబతగునే ఎంత ముద్దు ఎంత సొగసు ఎవరి వల్ల వర్ణ్యోబతగునే ఎంత ముద్దు ఎంత సుగసు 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 సుగ
எவரே வல்ல வடிவத்தருளே எந்த முத்து சுகசோ. ఎంత ముద్దో ఎంత సొగసో ఎవరి వల్ల వర్ణింపదగునే. యారాల వర్ణించుడ முடியும் அதை வர்ணிச்சுட்டா இதை மாதிரி காது சார், இதை மாதிரி மூக்கு சார், இதை மாதிரி இருப்பார் சார், இப்படி இருப்பார் சார், அப்படி இருப்பார் சார், இதை நீ எப்படியுமே வர்ணிக்க முடியாது. வாசாம கோச்சரம் எவனால வர்ணிச்சுட முடியாது. ஏதோ பிண்டாகாரமான ரூபமாக இருந்தால், இந்த பிரகிருதிக்கு உட்பட்ட ரூபமாக இருந்தால், இந்த பிரகிருதியில் இருக்கிற இன்னொன்று காண்பிச்சு இது மாதிரின்னு சொல்லலாம். இந்த பிரகிருத்தியே இவங்கிட்ட இருந்து வந்தது தானோ அப்படிங்கிறத இதை எந்த வாக்காலையும் வர்ணிக்க முடியாது. எந்த சிமிலியை கொண்டும் இதை டிஸ்கிரைப் பண்ணிவிட முடியாது. அதுக்கு சமம் அதுதான், அதை போல அதுதான் ச ஏகா அப்படின்னு வேதம் சொல்றது. அதனால ஹிருதயத்தில் காமம் இருந்ததுன்னா இந்த ரூபத்தோட லாவண்யம் புரியவே புரியாது. எந்த வரலைன கானி காம சிந்த கிராந்துலை நாரு எந்த முத்து எந்த சொகசோ. இந்த லாவண்யம் என்ன, இந்த மாதுரியம் என்ன, இது மனசு ஒடுங்கினா தெரியும். மனசு பரபரபரப்பான அலையிறதே அவளுக்கு இந்த லாவண்யம் புரியாது. யோகிகளுக்கு புரியும். சமஸ்த சித்தவருத்திகளும் ஒடுங்கின ஹனுமான போன்ற யோகிகளுக்கு இந்த லாவண்யம்னா என்னன்னு தெரியும் இல்லையா? ஆச்சரியமான விஷயம் அது. ரூபௌதார்ய குணை பும்சாம் திருஷ்டி சித்தபஹரிணம். ராமருடைய ரதம் போறது ஏதோ இன்னைக்குதான் ராமரை பார்க்கறத போல ஜனங்கள்லாம் முந்தி அடிச்சுட்டு போறா. பிரபு போறார், பிரபு போறார், ஏதோ பிரபு போறார். இப்ப பார்த்துருக்கா, சித்த முன்னாடி பார்த்துருக்கா, எத்தனை நாளா பார்த்துட்டு இருக்கா. க்ஷணே க்ஷணே பார்த்தாலும் ஏதோ இன்னைக்கு பார்க்கறாப்புல இருக்கும். அவருடைய நாமமோ ரூபமோ குணங்களோ எல்லாமே அப்படிதான். இன்னைக்கு ராமாயணம் படிங்கோ, ஜென்மாலேயே ஏதோ முதல் தடவை படிக்கிறாப்புல இருக்கும். இன்னைக்கு ராமநாமத்தை உட்காந்து ஜபம் பண்ணினாலும் ஏதோ இப்பதான் ஜபம் பண்றத போல இருக்கும். நவநவ நூத்தனமா இருக்கும். அதனாலேயே இது பிரகிருதிக்கு அப்பாற்பட்டதுங்கிறது பிரமாணம், சின்மயம்ங்கிறதுக்கு பிரமாணம். சபை வாசலுக்கு போயிட்டார், சபைக்கு உள்ள பிரவேசிக்கணும். தசரதர் உள்ள அழைக்கிறார். சபையில் அப்பா உட்காந்துருக்கா, ஜனங்கள்லாம் முந்தி அடிச்சுன்னு வந்திருக்கா. கட்டுப்படுத்த முடியல ஜனங்களை. ஏன்னா ஒரு சமுத்திரத்தை கண்டா அலைகள் எப்படி பொங்குமோ அதை போல ஜனசமுத்திரம் பொங்குறது. அப்படி திரும்பி ஒரு பார்வை பார்த்து ஒரு கையை அமர்த்தினார், அவ்வளவுதான். கப் சிப்புன்னு ஆயிட்டு. அதனாலதான் அபங்க ஒண்ணு பாடுவா, நாமாச்சா பசார் பண்டரி நாமாச்சா பசார். பண்டரியில போய் பாருங்க, ஆஷாடி கார்த்திகை ஏகாதசி, ஆஷாடி ஏகாதசி கார்த்திகை ஏகாதசியில் பண்டரி போனேன்னா 50-60 லட்சம் ஜனங்கள் வருவா. யார் கண்ட்ரோல் பண்றது? விட்டலஹா சர்தார். சர்தார்ஜி ஒரே ஒருத்தர் தான். சர்தார்ஜினா போலீஸ், இந்த கண்ட்ரோலிங், இந்த பேட்ரோல் உண்டே யாருன்னா ஒரே ஒருத்தன் தான், விட்டல். அவனுக்கு கட்டுப்பட்டு இத்தனை ஜனங்களும். ஆஷாடி கார்த்திக யாத்ரா பரதி விட்டலஹா சர்தார். ஏக சர்தார், ஒரு சர்தார்ஜி தான் இந்த என்டையர் கிரௌடை கண்ட்ரோல் பண்றது. விட்டல நாமம், விட்டல ரூபம், விட்டல குணம். அப்படி ஒரு செல்ஃப் டிசிப்ளினோட போவா. ஏன்னா போறது விட்டலனை பார்க்கறதுக்கு, வேற பர்பஸ்க்கு இல்லை, வேற எதுக்கோ கூடின கூட்டம் இல்லை, விட்டலனுக்காக கூடின கூட்டம். வேற எங்கேயாவது அப்படி ஒரு கூட்டம் கூடுமா? வேற எந்த நாட்டிலையான இப்படிலாம் உண்டா எங்கேயாலும்? சித்த முன்னாடி இப்போ பிரயாக்ராஜில் எப்படி ஒரு கும்பம் நடந்தது, மகா கும்பம் நடந்தது. எத்தனை கோடி ஜனங்கள் வந்தா. இதுதான் பாரதம். பஞ்சமிட்டாய் கடையில் வேணா கூட்டம் கூடும், அந்த ஊர்ல எல்லாம் ஐஸ்கிரீம் கடையில் கூட்டம் கூடும். தெய்வத்துக்கு கூடாது, அது இந்த ஊர்ல தான் நடக்கும், இந்த தேசத்துல தான் நடக்கும். அந்த ஒண்ணுக்காக வருவா. ஏக ஹிருதயூலை. இங்க வந்திருக்கிறது வேற காரணத்துக்கு இல்லை, ராமனை அனுபவிக்கிறதுக்கு. ನಿತ್ಯಾನಂದಮು ಲೇಖನ ನಿನ್ನು ಜುಟ್ಟುಕೊನರು ಏಕ ஹிருதயூலை. ஒரு ஹிருதயம் தான் இங்க, வேற எந்த அல்டீரியர் மோட்டிவும் இல்லை இங்க. ராமர் பார்த்து இப்படி கையமர்த்தினார், எல்லாரும் கப் சிப்புன்னு ஆயிட்டா. இப்படி கிளம்பி உள்ள போனார். ஆனா என்ன பண்றாருன்னா அத்தனை பேருடைய ஹிருதயத்தையும் இழுத்துண்டு போயிட்டார் அப்படின்னார். ரூபௌதார்ய குணே பும்சாம் திருஷ்டி சித்த
குணைகி பும்சாம் திருஷ்டி சித்த அபகாரேணம். போற போக்கில் கண்ணையும் பறிச்சுட்டு போயிடுவார், சித்தத்தையும் இழுத்துட்டு போயிடுவார். விழுந்தா விழுந்தது தான். விழுறதுக்கு முன்னாடி யோஜனை பண்ணிவிடும், எங்கே சுற்றி ரங்கனை சேவியும்பா. ஏன்னா எல்லா இடத்தையும் சுற்றிட்டு வந்து ஸ்ரீரங்கத்துக்கு வந்துவிடும். ஏன்னா இங்கே வந்துவிட்டா இந்த பெருமாள் உன்னை எங்கேயும் விட மாட்டார், பார்க்க வேண்டியதெல்லாம் பார்த்துட்டு வந்துவிடும் இங்கே. அதை போல் இங்கே வரதுக்கு முன்னாடி யோஜனை பண்ணிட்டு வந்துவிடும். இங்கே வந்துட்டா அப்புறம் தலை தூக்க முடியாது. அப்படி இருக்கும். சபைக்குள்ளே போகிறதையே பாதுகையை வெளியில் விட்டுட்டு தான் போகிறார். என்ன சபையில் பெரியவாள்லாம் உட்காந்துருக்கா. அந்த பாதுகையை பார்த்து ஒரு கட்டாட்சம் பண்ணினார்னு ஒரு ராமாயணம், ஆனந்த ராமாயணத்தில் வருது. என்னோட கல்லுலையும் முள்ளுலையும் கூட வரையே, ஆனால் இப்போ சபைக்குள்ளே உன்னை போட்டுட்டு போக முடியாதபடி இருக்கேன். நான் சபையில் ரொம்ப பெரியவாள்லாம் உட்காந்துருக்கா, அதனால் உன்னை இங்கே விட்டுட்டு போகிறேனே அப்படின்னு பாதுகையை பார்த்து கட்டாட்சம் பண்ணிட்டு போனாரா ராமர். அந்த கட்டாட்சம் என்ன பண்ணி கொடுத்துனா, அடுத்ததாக பாதுகையை சிம்மாசனத்தில் உட்காந்து வச்சு கொடுத்து. எந்த சபையில் போட்டுட்டு போகிறதுக்கு சங்கோச்சப்பட்டாரோ அந்த சபையில் இருக்கிறவாள்லாம் சத்திரச்சாமர் உபச்சாரம் பண்ணி அந்த பாதுகையை சேவிக்கும்படியா இப்போ இக்ஷ்வாகு வம்சத்தில் ஹைரார்கியில் தசரதர், பாதுகை, ராமர் அப்படின்னு ஆயிடுச்சு. ஜட்டத்தில் ராம கட்டாட்சம் பட்டாலும் அது அந்த பாதுகையை எங்கே கொண்டு உட்காந்து வச்சு கொடுத்து பார்த்தேளா அப்படின்னு ராம கட்டாட்சத்தோட ஒரு பிரபாவத்தை சொல்லுவார். சபைக்குள்ளே பிரவேசிக்கிறார். கம்பராமாயணத்தில் ரொம்ப அழகு. கம்பன் ஓடி வந்து ராமரை கட்டின்றார்னு இருக்கு. எதுக்கு கட்டிக்கிறான் அப்படின்னுட்டா, ராஜாவுக்கு முக்கியம் புஜபலம். இந்த தோல் வலிமையை கொண்டு தான் ராஜா தன் புஜத்தை கொண்டு ராமருடைய புஜத்தை அளந்து பார்த்தான் தசரதன் இருக்கு. கட்டிக்கிற வியாஜத்தில் தன் தோளை ராமனோட தோளோட வச்சு அளந்து பார்த்தானாம் தசரதன். இந்த தோல் வலிமையால் இத்தனை நாளாக பிரபஞ்சத்தை பரிபாலனை பண்ணினேனே, இந்த தோல் வலிமை இருக்கா அவனுக்கு, இந்த புஜபலம் இருக்கா அவனுக்கு அப்படின்னு அளந்து பார்த்தான்னு கம்பராமாயணம். ராமரை பார்த்து சொல்கிறார், ராமா இப்போதான் வசிஷ்டர்கிட்டக்க பேசின்னு இருந்தேன், உன் பட்டாபிஷேகத்தை எத்தனை சீக்கிரம் நடத்தணுமோ அத்தனை சீக்கிரம் நடத்தணும்னு ஆசைப்படுறேன். வசிஷ்டரை கேட்டால் வசிஷ்டர் நாளைக்கே நல்ல நாள்னு சொல்லிவிட்டார். நாளைக்கே பட்டாபிஷேகம், புஷ்ய யோகம், உன் ஜாதகத்துக்கு ஏற்ற நாள் நாளைக்கு பட்டாபிஷேகம். என்னடா அது அப்பா திடீர்னு கூப்பிட்டு பட்டாபிஷேகம் சொல்கிறாளேன்னு நினைக்காத. எனக்கு ஜாதகப்படியும் கிரகங்கள்லாம் சரியில்லை, ரொம்ப சீக்கிரம் மரணம் சம்பவிக்க போகிறதுன்னு ஜோதிஷ சாஸ்திரம் தெரிஞ்சவாள்லாம் சொல்லியிருக்கா. அதை பற்றி எனக்கு கவலையே இல்லை. கிளம்புறத உன் பட்டாபிஷேகத்தை பார்த்துட்டு கிளம்பி விடுறேன், அதுக்கு தான் ஆக்ரகம் பண்ணுறேன். பேசாமல் இருக்கார் ராமர், பேசாமல் இருக்கார். அதை வந்து உண்டுன்னு நீ எடுத்துக்க முடியாது, இல்லைன்னு எடுத்துக்க முடியாது. சாகரம்னா சாகரம் தான். சமுத்திரத்தை என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும். சுண்டல் சாப்பிட்டுட்டு வரலாம், பீச்சில் உட்காந்து அப்படி அலையில் வேணா காலை கீழே விட்டு இப்படி நினச்சிண்டு சித்த சுண்டெல்லாம் சாப்பிட்டுட்டும் நன்னா இருக்குது பற்றியான்னு வரலாம். அது பொங்கித்துனா அப்போ இருக்கு விஷயம். ஒரு ஆளை அப்படி கிளம்பட்டோம், ஒரு ஆளை கிளம்பட்டோம், துண்டை காணும் துணியை காணும், ஓடி விட மாட்டான் ஒருத்தன். இந்த சமுத்திரத்துக்கு ஆழம் கண்டு விடுவியா நீ? அன்ஃபேத்தோமபிளாக இருக்கும். அப்படி தான் மகான்களும் இருப்பா. சமுத்திரத்தை கூட ஆழம் கண்டு விடலாம், மகான்களை ஆழம் காண முடியாது. மகாபரிவா பேசாமல் உட்காண்டிருப்பா. என்ன தெரிஞ்சுப்பே நீ? என்ன தெரிஞ்சுக்க முடியும்? சமுத்திரம் எட்டக்க இருந்து அப்படியே பார்த்தா கை குவிக்கலாம். அப்படி இங்கேருந்து கைலாசத்தை பார்க்குறோம், என்ன தெரியறது? கைலாசம் தெரியறது. அதனுடைய கிராண்டியரோ அதனுடைய தத்துவமோ இல்லையா, அதனுடைய ஒரு சாநித்தியமோ ஒன்றும் புரியாது. ஏதோ பரமேஸ்வர ஸ்வரூபம்னு கணத்தில் கொண்டு வரலாம், அவ்வளோதான். ஒரு சிலதெல்லாம் அப்படி தான். அது மாதிரி தான் மகான்களும் கை குவிக்கலாம், அவ்வளோதான். ராமர் என்ன யோஜனை பண்ணுறாருன்னு தசரதராலே கண்டுபிடிக்க முடியல. 24 வயசு பையன், இவருக்கு 60,000 வயசு. இந்த கோசல தேசத்தில் இருக்கிற ஜனங்கள்லாமே எப்பேற்பட்டவானா, ஊசிக்குள்ள ஒட்டகத்தை புகுத்திடுவா, அப்படிப்பட்டவா இவாள்லாம். இந்த ஊர் ஜனங்கள்லாமே அப்படி கல்லில் கயிறு விரிச்சு விடுவா, அப்படிப்பட்ட ஜனங்கள். அவ்வளவு சமர்த்தால் அத்தனை பேரும். அதில் 8 பேரை மந்திரிகளாக வச்சுண்டு, அந்த மந்திரிகளை வச்சுண்டு ராஜ்யம் பண்ணக்கூடிய தசரதர் எப்பேற்பட்டவராக இருப்பார், அவர் அனுபவம் எப்பேற்பட்டதாக இருக்கும். அவருக்கு இந்த இத்தூண்டு பையன் ஹிருதயத்தில் என்ன நினைக்கிறான்னு கண்டுபிடிக்க முடியல. சமுத்திரம் மாதிரி நிற்கிறார் ராமர். சமுத்திரம்னா சமுத்திரம். இதெல்லாம் பாராயணத்தில் இதெல்லாம் அப்படியே வரும். இதெல்லாம் அப்போதைக்கு ராமன் கிட்டக்கு ஏதோ ஒரு சில ராஜ்ய தர்மங்களை பேசி அனுப்பிச்சுட்டும் சபை கலைஞ்சதுக்கு அப்புறம் தனியா ராமரை கூப்பிட்டு கேட்கிறார், ராமா
உனக்கு பட்டாபிஷேகத்தில் சம்மதமா இல்லையா? எனக்கு ஒன்று தோன்றது, பரதன் பக்கத்தில் இல்லாமல் இருக்கிற சமயத்தில் பட்டாபிஷேகம்னு நான் சொல்லிவிட்டேனேன்னு உனக்கு தோன்றதோ? பரத சத்ருக்னால் ஊர்லேயே இல்லையே, உங்களுக்கெல்லாம் பிறந்ததுலேருந்து ஜாதகர்மா, நாமகரணம், உபநயனம், சௌலம், குருகுலவாசம், சமாவர்த்தனம், ஏன் கல்யாணம் கூட ஒன்றா தானே நடந்தது. பரத சத்ருக்னால் ஊரில் இல்லாத சமயமாக பார்த்து பட்டாபிஷேகம்னு வச்சுருக்கேனேன்னு உனக்கு தோன்றதா? அப்படின்னா அப்படி நினைக்காதே. உன் பட்டாபிஷேகத்தில் பரதனை விட சந்தோஷப்படுறவன் யாருமே கிடையாது. காமம் கலு சதாமிருத்தே பிராதாதே பரதஸ்திதா ஜேஷ்டானுவர்த்தி தர்மாத்மா சானுக்ரோஷோ ஜிதேந்திரிய. பரதனை அளந்து வச்சிருக்கார் தசரதன். நம்மாத குழந்தைகள்லாம் 2 வருஷம் வெளியில் போயிடுத்துன்னா அப்புறம் வரத்தை வேற பிள்ளையாக தான் திரும்பி வரும். நீ எப்போ வெளியில் அனுப்புறியோ அப்போவே நம்ம பிள்ளை இல்லைன்னு ஊர்ஜிதம் பண்ணி தான் அனுப்பணும். இல்லை சார், என் பிள்ளைய நான் ரொம்ப சுஷ்டுவாக வளர்த்துருக்கேன், வந்தால் தெரியும் எப்படின்னு. 12 வருஷம் ஊரில் இல்லாத ஒரு பிள்ளை சுபாவத்தில் எத்தனை பரிவர்த்தனை வந்திருக்கணும், எத்தனை மாற்றம் வந்திருக்கணும். அளந்து வச்சிருக்கார் தசரதர். சொல்ற ஒரு அக்ஷரமும் சத்தியம். பரதனை பற்றி சொல்றார், அவன் ஒன்னா அனுசரிக்கிறவன், நீ போற மார்க்கத்தில் உன் பின்னோட வரக்கூடியவன், உன்னிடத்துல பரம பிரேமை உடையவன், ஜிதேந்திரியன், மகாத்மா அப்படிங்கிறார். இது அத்தனையும் சத்தியம், இது அத்தனையும் சத்தியம். பாதுகை வச்சுட்டு 14 வருஷம் பரதன் எப்படி இருந்தான்னு பாகவதன் சொல்றது. அண்ணா இல்லாத அயோத்திக்குள்ள நான் பிரவேசிக்க மாட்டேன்னு நந்தி கிராமத்தில் உட்காந்து ராம பாதுகைகளை ஆராதனை பண்ணிட்டு இருந்தான். ஆகாரம் என்ன எடுத்துட்டான்னு பாகவதன் சொல்றது. இவ்வளவு கோமயம் தெரியுமோ இல்லையோ, பசுவோட மூத்திரம், அதில் கொஞ்சம் பின்னாக்கு தானியத்தை ஊற போட்டு 1 ரூபா எடுத்துப்பான், அவ்வளோதான் அவனோட ஆகாரம் அப்படின்னு. இந்த 14 வருஷங்களும் இந்த நியமத்தில் தான் பரதன் இருந்தான் அப்படின்னு பாகவதன் சொல்றது. ஜிதேந்திரியன், மகாத்மா, உன்னிடத்துல பரம பிரேமை உடையவன், இது அத்தனையும் சத்தியம். அதனால நீ தாராளமா பட்டாபிஷேகம் பண்ணிக்கோ. அழகா தசரதர் ஒன்று சொல்றார், சுபஸ்ய சீக்கிரம். சுபமான விஷயத்தை நடத்துறதுல காலதாமதம் பண்ணப்படாதப்பா. என் புத்தி இன்னைக்கு இருக்கிற மாதிரி நாளைக்கு இருக்குமான்னு எனக்கே தெரியாது. சலாகி பிராணினா மதிஹி, இவ்வளோ சொல்றார் தசரதர். எனக்கு இன்னைக்கு இந்த சத்காரியத்தை பண்ணணும்னு தோன்றது, இதை காலதாமதம் பண்ணாமல் நான் பண்ணத்தான் போறேன், நீ பட்டாபிஷேகத்தை ஸ்வீகரிச்சுக்கோ. பேசாம தலை குனிஞ்சுட்டு கிளம்புறார். கௌசல்யா அந்தப்புறத்துக்குள்ள போறார். கௌசல்ய பகவத் தியானம் பண்ணிட்டு உட்காந்துருக்காளாம். ஏன்னா அதுக்குள்ள அவளுக்கு விஷயம் போயிடுத்து. நல்ல சுபமான செய்திகள் காதுல விழுந்ததுன்னா அதுக்கு ஒரு புதுசு கட்டிக்கிற வழக்கம் அந்த நாள்ல ராஜ குடும்பங்கள்ல. ராஜாத்தி அவள், அதனால புதுசான கௌசேயாம்பரம் கட்டின்னு இருக்கா. ரங்கநாதனை தியானம் பண்ணிட்டு உட்காந்துருக்கா. பக்கத்துல சீதை லக்ஷ்மணன்லாம் இருக்கா. ராமர் அப்படியே போறார். அம்மா கண்ணை மூடி தியானத்துல இருக்கா. அம்மா தியானம் கலையட்டும்னு உட்காந்துருக்கார். கௌசல்யா சட்டுன்னு கண்ணை திறந்து, ராமா வந்துட்டியா அப்படின்னு கட்டின்டா. சொல்லு, எனக்கு தெரியும், இருந்தாலும் ஒம்பாயால சொல்லு, ஒம்பாயால கேட்கணும், எனக்கு சொல்லு. அழகா சொல்ற, அதுதான் அழகுங்க. நாளைக்கு அப்பா எனக்கு பட்டாபிஷேகம்னு சொல்லியிருக்கா, அப்படி சொன்னா அசடுன்னு அர்த்தம். ராமர் இல்லை அது. ராமாயண கர்மயோகத்தை எப்படி காண்பிக்கிறது பத்தேல? கர்மயோகத்தை பகவான் அங்க அர்ஜுனனுக்கு உபதேசம் பண்றதே தன்னுடைய பூர்வாவதாரத்தை மனசுல வச்சுட்டு தான் உபதேசம் பண்றான். பகவத்கீதையினுடைய பிரதி ஸ்லோகத்துக்கும் ஒரு பர்சானிஃபிகேஷன் வேணும்னா அது ராமர் தான். அவதாரத்துல பண்ணினதை கிருஷ்ணாவதாரத்துல உபதேசம் பண்றான். கர்மயோகம்னு ஏன் சொல்றேன்னா, யாருக்காவது ஒரு வேலை வருதுன்னு வச்சுக்கோங்க, ஒருத்தன் ஏதோ ஜாப்ல ஜாயின் பண்றான், இல்லைன்னா அவனுக்கு ஒரு ப்ரமோஷன் கிடைக்கிறது. எடுத்த உடனே நம்ம என்ன கேட்போம்? எவ்வளோ ஹைக், எங்கேயாவது என்ன ரெஸ்பான்சிபிலிட்டின்னு கேட்டிருக்கோமோ நம்ம? அதை பற்றி அவனுக்கே கவலை இல்லை, அப்புறம் நமக்கு என்ன கவலை? புரியறத? நீ என்ன பண்ண போறேன்னு கேட்க மாட்டோம், எத்தனை சம்பளம் ஜாஸ்தின்னு தான் கேட்போம். நம்மளாம் யோகி இல்லை, போகி. கர்ம யோகியா இருக்கிறவன் என்ன வருதுன்னு பற்றி கவலைப்பட மாட்டான். எதை பண்ணணுமோ அதை பண்ணுவோம், அதை ஈஸ்வரார்ப்பணமாக பண்ணுவோம். இதுக்கு தான் கர்மயோகம்னு பேர். கர்மண்யேவாதிகாரஸ்தே மா பலேஷு கதாச்சன. ராஜ்யம், நான் நாளைக்கு ராஜாவா போயிட்டா தனி பவனம் கிடைக்கும், எனக்கு பட்டத்து யானையில் அம்பாரி வரும், நான் ரத்த கஜ துரகபதாதி சைன்யங்கள்லாம் என்னுடையதா ஆகிடும், தனகோஷம் நிதி கோஷம் தானிய கோஷங்கள்லாம் என்னுடையதா போயிடும் அப்படின்னுட்டா அல்பம்னு அர்த்தம், போகின்னு அர்த்தம். யோகியா இருக்கிறவன் ஜனக்கர மாதிரி இருப்பான். ராஜ்யத்தில் இருந்துட்டு ராஜ்யத்தை பண்ண வேண்டியதை பண்ணிட்டு தன் ஸ்வரூபத்தில் ரமிச்சுன்னு இருப்பான். ராமர் என்ன சொல்றார்? பட்டாபிஷேகம்னு சொல்லல, நாளையில இருந்து பிரஜைகளை பார்த்துக்கிற பொறுப்பை அப்பா கொடுத்துருக்கா. இது எப்படி இருக்கு?
இதுதான் கர்மயோகம். அம்பபித்ராணி யுக்தோஸ்மி பிரஜாபாலன கர்மணி. நாளையிலிருந்து பிரஜைகளை பார்த்துக்கிற பொறுப்பை அப்பா எனக்கு கொடுத்துருக்கா. இப்படி கௌசல்யா மாமன் இடத்துல சொல்றதையே கௌசல்யா பரம சந்தோஷப்பட்டு கட்டின்னு சொல்றா. அப்பா எதையும் எப்படி பண்றா பத்தியா, நேற்று எங்கிட்ட கூட சொல்லலடா, நேற்றுக்கு நான் சாதம் போட்டுன்றதே அப்போ கூட அப்பா எங்கிட்ட சொல்லலையே, ஹிருதயத்திலேயே வச்சுட்டு எப்போ நடத்தணுமோ நடத்தி விடுறாளே, சமத்காரமா நடத்தி விடுறாளே, பிரமாதமா நடத்தி விடுறாளே பாரு. நாளைக்கு பட்டாபிஷேகம், நீ இப்போ பிறந்தாப்புல இருக்க எனக்கு அடி கட்டின்டா. லக்ஷ்மணன் ஓடோடி வந்தா, அண்ணா பட்டாபிஷேகமாமே. லக்ஷ்மணன்னா பிராணன், வெளியில இன்னொரு பிராணன் லக்ஷ்மணன். சௌமித்ரே புங்ஷ்வ போகாம் ஸ்வம் இஷ்டானி ராஜ்யஃலானி ச ஜீவிதம் ச ஹி ராஜ்யம் ச த்வதர்தமபி ஜீவிதம் ச ஹி ராஜ்யம் ச த்வதர்தமபி காமயே த்வதர்தமபி காமயே சௌமித்ரே. லக்ஷ்மணனை கட்டின்னு சொல்றார், லக்ஷ்மணா வெறுமன சிம்மாசனத்தில் மட்டும்தான் நான் உட்கார போறேன், என்ன சேர்ந்தது என்னென்னலாம் உண்டோ அது அத்தனையும் ஒன்ன சேர்ந்ததுடா. நானே ஒன்ன சேர்ந்தவன் இல்லையா, நான் உன்னுடையவன் இல்லையா, அப்ப என்ன சேர்ந்தது அப்படின்னு ஒன்று தனியா உண்டான, எல்லாம் ஒன்ன சேர்ந்தது. அத்தனை பிரேம லக்ஷ்மணன் கிட்ட. உடனே இந்த இடத்துல அப்பா சொல்லியிருக்கா, சீக்கிரம் ஆத்துக்கு போயிடு, வசிஷ்டர் ஒருவர், ஏன்னா பரிசரம் கட்டணும், விரத நியமங்கள்லாம் உண்டு இதுக்கு. இன்னொன்று கௌசல்யாமா ஒரு விஷயம் சொல்றாங்க, ராஜ்யத்தை அப்பா கொடுத்துருக்கா அப்படின்னுட்டா அப்பா ராஜ்யம் உனக்கு கொடுத்துருக்கா அப்படின்னு நினச்சிக்காதே. இந்த ராஜ்யம் ரங்கநாதனுடைய ராஜ்யம் அப்படிங்கிறா. இது ரங்கநாதனுடையது, புண்டரீகாட்சனான பிரபுவுடையது. இந்த ராஜ்யம் நாராயணனுடைய ராஜ்யம், அதை பார்த்துக்கிற பொறுப்பை உனக்கு ஒப்படைச்சிருக்கா, அதனால ஜாகிரதையா பார்த்துக்கும் அப்படிங்கிற. அப்பா எப்படி, அம்மா எப்படி பேசுறா, பிள்ளை, இதெல்லாம் ராமாயணத்துல சகஜமான கான்வர்சேஷன். உடனே வால்மீகி கீழே இன்னொரு ஸ்லோகம் போடணும், பத்தியா கௌசல்யா எப்படி பேசுறா பத்தியா, பத்தியா ராமர் எப்படி பேசுறாரு பத்தியா அப்படின்னு உடனே ஒரு ஸ்லாகிச்சு ஒரு ஸ்லோகம் கிடையவே கிடையாது. பிகாஸ் திஸ் வாஸ் த வெரி வே ஆஃப் லைஃப். இன்னைக்கு இதுக்கெல்லாம் இதுக்கு உடனே ஒரு அப்ரிசியேஷன், உடனே இன்ஸ்டாகிராமில் ஒரு வீடியோ, ஹவு மெக்டானிமஸ் இஸ், ஹவு பயஸ் இஸ். வேறு எவ்வளோ நல்லா தும்மரா இருப்பார், என்னன்னா விக்கல் வருது பாரு அவருக்கு, எப்படி ஏப்பம் விட்டார் பத்தியா, உடனே அதுக்கு ஒரு 10 வியூ. என்ன கேவலமான வாழ்க்கை இதல்ல, இவ்வளோ கேவலம், இத்தனை அட்டென்ஷன் சீக்கிங்கா ஒருத்தனுக்கு. நான் உயிர் வாழ்ந்துட்டு இருக்கேன் பத்தியா, நான் மூச்சு விட்டு இருக்கேன் பத்தியா, நான் சாப்பிட்ட உடனே எவ்வளோ ஏப்பம் விடுறேன் பத்தியா, தலையெழுத்து இப்படியே போடுறியோனோ, எங்கெங்கேயோ போறதையெல்லாம் போடுறியோனோ, நரகத்துக்கு போய் ஒன்று போட எப்படி இருக்கு பாரு, கும்பி பார்க்க எப்படி இருக்கு, என்னமா வறுக்கறா பாரு, ஒன்று போட நன்னா தானே இருக்கும் இல்லையா, எல்லாரும் தெரிஞ்சுப்பானே, நிறைய வியூஸ் வரும். அப்புறம் ஒருத்த மொபைலை தொடுவனா, இதுக்கெல்லாம் ஒரு ஸ்லோகம் ஸ்லாகிச்சு ஒரு ஸ்லோகம் இல்லை இங்க. அப்பா என்ன பிரஜைகளை பார்த்துக்கிற பொறுப்பை கொடுத்துருக்கா அப்படின்னு பட்டாபிஷேகத்தை ஒரு புள்ள வந்து சொல்றான். அம்மா என்ன சொல்றா, இது ரங்கநாதனுடைய ராஜ்யம், ஜாகிரதையா பார்த்துக்கும். சகஜமான கான்வர்சேஷன் இது. இதை ஸ்லாகிச்சு ஒரு ஸ்லோகம் இல்லை, அதுதான் ஆச்சரியம். வால்மீகி சொல்லணும் இல்லையா, அம்மா எப்படி பேசுறா, புள்ள எப்படி பேசுறான் பத்தேளான்னு ஒரு ஸ்லோகம் இல்லை அங்க. ஏன்னா இது வே ஆஃப் லைஃப், இதுதான் கர்மயோகம். பலன்ல உத்தேசம் இல்லை வேண்டாம். ராஜ்யத்தை ராமர் ஆண்டார்னு ஸ்லோகம் இல்லை, ராஜ்யத்தை உபாசிச்சார்னு ஸ்லோகம். ராமோ ராஜ்யம் உபாசித்வா பிரம்மலோகம் சகச்சதி. ஆச்சரியமான ஸ்லோகம், இதெல்லாம் ரொம்ப ஆச்சரியமான விஷயம். ஆத்துக்கு போயிடப்பா, வசிஷ்டர் விரத நியமங்களை சொல்லி கொடுப்பார். அந்த விரத நியமங்கள்ல இருக்கணும். இன்னைக்கு முழுக்க ஆகாரம் பண்ணப்படாது, பட்டாபிஷேகம் வரைக்கும் ஆகாரம் கிடையாது, பூர்ணமா பகவத் தியானத்திலே இருக்கணும். இன்னொன்று, ராத்திரி
ஆலயத்துக்கு போயிடணும், ரங்கநாதனுடைய ஆலயத்துக்கு போயிடணும். ஏன்னா இன்னைக்கு ஸ்ரீரங்கம் சப்த பிராகாரத்தோட பிரணவாகார விமானத்தோட அந்த பிரணவார்த்தமே ரங்கநாதனா சயனிச்சுருக்கே. இந்த ரங்க விமானம் அயோத்தியில தான் இருந்துச்சு. இக்ஷ்வாகுல இருந்து ராமர் வரைக்கும் அத்தனை பேரும் பூஜை பண்ணியிருக்கா இந்த ரங்கநாதனை. தினமணி கூல பவ ராகவ ரதனம் மாமக பிதே முக்தி தாயகம் மணிமய சசி பனி பச்சி சேயனோ பனயனோ ரங்க நாயகோ பாவயே ரங்க தினமணி கூல பவ ராகவரனம். தினமணி குலம்னா சூரிய குலத்தில் வந்த ராகவனால ஆராதனம் பண்ணப்பட்ட ரங்கநாதா ரங்கநாயகான்னு தீட்சிதர் பாடுறார். இதை தன்னுடைய கிரகத்துக்கு உடனே போனார். புரோகிதனார வசிஷ்டர் வந்தார். அதற்குண்டான விரத நியமங்களை எல்லாம் உபதேசம் பண்ணி பரிசரம் கட்டிட்டு போயிட்டார். ராகவா, இன்னைக்கு ஆகாரம் பண்ணப்படாது, இன்னைக்கு முழுக்க ரங்கநாதனுடைய ஆலயத்திலேயே அவருக்கு பூஜை பண்ணி அங்கேயே வாசம் பண்ணணும், ராத்திரி முழுக்க பகவத் தியானத்திலே இருக்கணும். அடுத்த நாள் காலம்பரை புனர் பூஜையெல்லாம் பண்ணிட்டு அப்புறம் பட்டாபிஷேகத்துக்கு தனியாக மங்கள ஸ்நானங்கள்லாம் பண்ணி புது வஸ்திரங்கள்லாம் உடுத்திண்டு பட்டாபிஷேகத்துக்கு சன்னத்தமாக இரு அப்படின்ட்டு போயிட்டு சகபத்யா விசாலாட்சியா நாராயணமுபாகமதி. தன்னுடைய பத்னியான சீதையோட கூட போய் ராமர் ரங்கநாதரை பூஜை பண்றார். எல்லாம் விஸ்தாரமா பாடியிருக்கார். ஸ்ரீரங்கத்துக்கு 5 கீர்த்தனம், ஸ்ரீரங்க பஞ்சரத்னம்னு பேர். லால்குடிக்கு 5 கீர்த்தனம், கோவூருங்கிற க்ஷேத்திரத்துல 5 கீர்த்தனம், அதை போல ஸ்ரீரங்கத்துக்கு 5 கீர்த்தனம் பாடியிருக்கார். ஏன்னா ராமரால பூஜை பண்ணப்பட்டவர் இல்லையா. ஜூத முரே சுத துல ரங்கபதே ஜூத முரே சுத துல ரங்கபதே ஜூத முரே சீதாபதி பூஜோட சீதாபதி பூஜோட சீதாபதி பூஜோட ஸ்ரீகார சேகருட சீதாபதி பூஜோட ஸ்ரீகார சேகருட ஜூத சுதகுல ரங்கபதினி ஜோதமு சீதாபதி பூஜூடட சீதாபதியால பூஜை பண்ணப்பட்ட இந்த ரங்கநாதனை பார்க்க வாங்கோ. ராஜு வேடல ஜூத முரரே ஓ ஓ ரங்கஷாயி வினராதன மனவி. இதெல்லாம் ஸ்ரீரங்கத்துக்கு பாடின கீர்த்தனம். சீதாபதியால பூஜை பண்ணப்பட்டவன்கிறது தான் விஷயம்.
ஒரு உபச்சாரமாக தாயார் எடுத்து எடுத்து கொடுக்குறாளாம். சத்திரம் சாமரம் முதலிய உபச்சாரங்கள்லாம் எடுத்து கொடுக்க ராமர் ரங்கநாதனுக்கு பூஜை பண்ணுறார். சத்திரம் சமர்ப்பயாமி, சாமரம் வீஜயாமி, நிருத்யம் நாட்டயாமி, கீதம் ஸ்ராவயாமி, உபச்சாரம் பண்ணுறார். உபச்சார மூலனு சேகோனவை உரகர ஜயன தியாகராஜர் ராமருக்கு பண்ணின உபச்சாரம் நினைக்க வேண்டாம். தியாகராஜர் ராமருக்கு தான் பண்றார். பாவம் என்னன்னா ராமர் ரங்கநாதனுக்கு பண்ற உபச்சாரத்தை பாடி இருக்காரு. உரகராஜ சயனா, உரகராஜன்னா ஆதிசேஷன் அர்த்தம். உரகராஜ சயனானா ரங்கநாதன் அர்த்தம். இந்த கீர்த்தனத்தில் ஒரு சரணத்திலையும் சாமரயுகமு நீகே தகுனை உபச்சாரமு வியஜனமு நீகே தகுனைய, உனக்கே தகும் உனக்கே தகும் அப்படின்னா ஒரு உபச்சாரமும் முடியும். ரொம்ப பெரியவாள்லாம், ஒரு சில பெரியவா தியாகராஜருடைய கீர்த்தனங்களில் அதிசூக்ஷ்மமான பாவங்களை எடுத்து காமிச்சிருக்கா. சமீபத்தில் சுவாமிநாத ஆத்திரேயன்னு ஒரு பெரியவா இருந்தார். தியாகராஜ கீர்த்தனங்களுடைய சூக்ஷ்ம அந்த பாவங்கள், அதில் இருக்கிற அவரோட அனுபவம் என்ன, அவர் எதை பாடுறார் அப்படிங்கிறதெல்லாம் எடுத்து காண்பிச்சிருக்கார். அதில் இந்த கீர்த்தனத்தோட பாவம் என்னன்னா ராமர் ரங்கநாதருக்கு பூஜை பண்ணுறார். வாஸ்தவத்தில் இந்த உபச்சாரங்கள்லாம் ராஜாவுக்கும் தோகும். சத்திரம் சாமரம் யஜனம் இதெல்லாம் ராஜாவுக்கும் உண்டு. ஆனால் நாளைக்கு பட்டாபிஷேகம் ஆனா தானே. இப்போ ராமரோட பாவம் என்னன்னா, நாளைக்கு நான் பட்டாபிஷேகம் பண்ணிட்டா இத்தனை உபச்சாரம் எனக்கும் உண்டு, நாளைக்கு தான் பட்டாபிஷேகம் இல்லையே அப்படி பாவம். நாளைக்கு தான் பட்டாபிஷேகம் கிடையாது, நான் பட்டாபிஷேகம் பண்ணிட்டு பட்டாபிஷேகத்தனா இருந்தால் இந்த உபச்சாரம் எனக்கு உண்டு. ஆனால் இது பட்டாபிஷேகம் இருக்கோ இல்லையோ உனக்கு எப்பவும் உண்டு, இது உனக்கே தகும், இந்த உபச்சாரங்கள்லாம் எப்பொழுதும் உனக்கே தகும் அப்படிங்கிற பாவத்தில் பாடின கீர்த்தனம். நீக்கே தகுனை உபச்சாரமூலனு எப்படி எடுத்து காண்பிச்சிருக்கா பாருங்க பெரியவாள்லாம். சகபத்யா விசாலாட்சியா நாராயணம் உபகமதே வாக்கியதஸ்ஸக வைதேக்யா பூத்வா நிகதமானசா ஸ்ரீமத்யதனே விஷ்ணு சிஷ்யே நரவராத்மஜா. அன்னைக்கு ராத்திரி அங்கேயே சயனிச்சென்றார் வெளிப்பிராகாரத்தில். வெளிப்பிராகாரத்தில் தான் கைக்கு முட்டு கொடுத்துட்டு இப்படி படுத்துட்டு இருக்கார். கால் மாட்டில் சீத்தை இருக்கா. ஸ்ரீரங்கத்தில் பார்த்துருக்கேளோ, கால் மாட்டில் தாயார் கிடையாது, யோக நித்ரை. அங்கே பெருமாள் எல்லா விவகாரத்தையும் தனக்குள்ளே ஒடுக்கிண்டு, பிரளயத்தில் சர்வத்தையும் தனக்குள்ளே ஒடுக்கிண்டு பரபிரம்மமாக மெச்சப்பட்ட நிலை அது. ஆனால் இப்போது லீலைக்கு கிளம்புற அவசரம், அதனால் தாயார் கூட இருக்கா. அங்கே ரங்கநாயகிக்கு தனி சந்நிதி தான், யோக நித்ரை அது. ஆனால் பெருமாள் இப்போ நம்பெருமாள்னு ஒருத்தர் இருக்கார் பார்த்தீங்களா, அங்கே அதே பெரிய பெருமாள் உடைய உற்சவமூர்த்தி நம்பெருமாள். அவர் ஜில்லுன்னு வெளியில் கிளம்புவார். நீங்கள் யோகத்தில் இருங்கோ, நாங்கள் போகத்துக்கு போயிட்டு போகிறோம்னு அவர் பக்தாளெல்லாம் அனுகிரகம் பண்ணுறதும் உற்சவம் கண்டுறதும் அதுக்கு தானே உற்சவமூர்த்தி.
அதை போல இப்ப எப்படி இருக்குன்னா, மூலவர் உள்ள யோக நித்திரையில இருக்க, உற்சவர் ஒரு 14 வருஷ மண்டகப்படிக்கு கிளம்பியிருக்கார். மண்டகப்படினா என்னன்னு தெரியுமோ இல்லையோ? இதெல்லாம் ஸ்ரீரங்கத்தில் போய் பார்க்கணும். இன்னைக்கு பெருமாள் எங்கே எழுறார்? அஜியபுரம் போறார். இன்னைக்கு பெருமாள் உறையூர் போறார். இன்னைக்கு பெருமாள் அம்மா மண்டபப்படி துறைக்கு போறார். இன்னைக்கு பெருமாள் வடக்கு சித்திர வீதிக்கு வர போறார். இன்னைக்கு உத்தர சித்திர வீதிக்கு வர போறார். நீங்க மேல சித்திர வீதி போறார் அப்படின்னே ஓடுவா. ஸ்ரீரங்க வாசேரம தாம் மனோமே. ஸ்ரீரங்கத்தில் போய் வாசம் பண்ணினா போதும், உற்சவம் சேவிச்சுட்டே வெகுண்டம் மேடலாம். நீ ஒண்ணுமே பண்ண வேண்டாம். தபசுங்கிறது வேற ஒன்றும் இல்லை, உற்சவம் சேவிச்சுருக்கிறதே. அதுவும் எப்படி சேவிக்கணும்னு அவாட்ட போய் கற்றுக்கணும். ஸ்ரீரங்க வாசிகள்கிட்ட போய் கற்றுக்கணும். பெருமாள் வரத்தை முன்னழக பார்த்துட்டு இப்படி போவா, இப்படி பின்னோட போவா. பெருமாள் வரத்தை இப்படி பின்னாடி எப்படி வரார் பத்தீரா, பெருமாள் எப்படி வரார் பத்தீரான்னு அனுபவிச்சுட்டு போவா. சரி, பெருமாள் அதிக்ராந்தேபி ராகவே, ஸ்லோகமே அப்படிதான் இருக்கு. ராகவன் கண்ணை விட்டு போயிட்டார், கண்ணை தாண்டி போயிட்டார், தன்னை தாண்டி போயிட்டார் அப்படின்னா கூட ஒரு புள்ளியா மறையிற வரைக்கும் பார்த்துட்டு இருப்பா. முன்னாடி வரத்தை முன்னழக பாப்பா, தாண்டி போறதை பின்னழக பாப்பா. சேவிக்கணும்னா இதை கண்ணை மூடின்னு கண்ணத்தில் கொண்டு வர பிஸ்னஸ்லாம் கிடையாதுங்க. அவாட்ட பிச்சை வாங்கணும் எப்படி சேவிக்கணுங்கிறத. பின்னழக பார்த்துன்னு அப்படி நிற்பா. அந்த பிருஷ்ட பாகமும் அந்த பின்ன அழகும் ஒரு அழகு. அப்படி சேவிக்கணும் இல்லையா? அதனால இந்த இடத்துல உற்சவமூர்த்தி வெளில வந்திருக்காராம். இதை எப்படி அனுபவிக்கிறா பாருங்க. மூலவர் உள்ள இருக்க, உற்சவர் வெளில இருக்கார். ஒரு 14 வருஷம் உற்சவத்தை முடிச்சுட்டு வரப்போறார். மண்டகப்படி நிறைய இருக்கு. சுக்ரீவன் மண்டகப்படி, சபரி மண்டகப்படி இல்லையா, தண்டகாரண்ய ரிஷிகள் மண்டகப்படி, குஹன் மண்டகப்படி நிறைய இருக்கு. லங்கை வரைக்கும் ராவண மண்டகப்படி வரைக்கும் இருக்கு. எல்லாத்தையும் முடிச்சுண்டு எல்லாரையும் அழைச்சிண்டு வந்து ஒரு பட்டாபிஷேகம் பண்ணிக்கணும். ஒரு சமயம் நம்ம குருநாதர் அழகா இதுக்கு ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தா, எதுக்கு இப்பவே பட்டாபிஷேகத்தை நடத்திக்க முடியாதா? அவர் சர்வேஸ்வரன் தானே, தன் சங்கல்பத்தால இப்ப பட்டாபிஷேகம் பண்ணிட்டா தான் என்னன்னா நமக்கு ராமாயணம் இல்லாம போயிடும். இன்னைக்கு பாராயணம்லாம் எங்க வரும் சொல்லுங்க பார்க்கல. இன்னைக்கு இப்ப நான் எப்படி கதை சொல்வேன், நீங்க எப்படி கதை கேட்பீள் இல்லையா? இது லோகத்துக்கே மங்களத்தை பண்றதுக்காக அப்படி ஒரு சரித்திரத்தை கொடுக்கணும் அப்படிங்கிற சங்கல்பத்தில் பண்ணினது. ஏதோ அன்னைக்கு இருந்த பக்தாளுங்கிறதாங்கிறது கிடையாது. இனி சூரிய சந்திரால் இருக்கிற பரியந்த இந்த சரித்திரம் லோகத்தை காப்பாற்றத்தான் போறது. இல்லைன்னா சுக்ரீவ பட்டாபிஷேகம், இல்லைன்னா சபரி மோட்சம், இல்லைன்னா வாலிவதம் இல்லையா, இல்லைன்னா நமக்கு விபீஷண சரணாகதி, சுந்தர காண்டம் கிடைக்குமா? அப்போ என்னன்னா, நம்ம குருநாதர் சொன்னார், பட்டாபிஷேகம்ங்கிற குரூப் ஃபோட்டோவில் பக்தாள் வேண்டாமான்னு கேட்டார். ஒரு குரூப் ஃபோட்டோவில் வெறுமனா அவர் மட்டும் உட்காந்து எடுத்துட்டா அது நல்லாவா இருக்கும்? ஒரு பக்கம் வானரம், ஒரு பக்கம் ராட்சசாள், விபீஷணன் ஒரு பக்கம், சுக்ரீவன் ஒரு பக்கம் இல்லையா? அப்படி பக்த மண்டலத்தை அழைச்சிண்டு வந்து அப்படி ஒரு பக்த ரத்னமாலை போட்டுண்டு பட்டாபிஷேகம் பண்ணிக்கணும். ராஜானா ரத்னமாலை போட்டுக்கணும். பிரபுவுக்கு ரத்னங்கள் பக்தாள் தான். அதனால அங்கங்க இருக்கிற பக்த ரத்னங்களை பொறுக்கி ஒரு மாலை போட்டுண்டு பட்டாபிஷேகம் பண்ணிக்கிறோம்னு அந்த பக்த ரத்னங்களை பொறுக்கிறதுக்கு போயிருக்காரு. இப்போ அதுதான். அடுத்த நாள் காலம்பரை எழுந்து சுப்பிரபாதங்கள்லாம் பண்ணி, அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே அப்படின்னு அழகா காலம்பர ஸ்மரணமே பிரபுவுக்கு. ரங்கேஷ மாம்பாகி ரங்கேஷ மாம்பாகி ரங்கேஷ மாம்பாகி ரங்க பிரபு, ரங்கேஷ மாம்பாகி ரங்கேஷ மாம்பாகி ரங்கேஷ மாம்பாகி ரங்க பிரபு, ரங்கேஷ மாம்பாகி ரங்கேஷ மாம்பாகி ரங்கேஷ மாம்பாகி ரங்கநாத. ராமருக்கே பிராத்தஸ்மரணம் அதுதான். ராமர் காலம்பர சுப்பிரபாதமாகி வெளியில எழுந்து வரத்தே ரங்கேஷ மாம்பாகி பாடிட்டு வந்தா, சீத்தை அதுக்கு மேல் ஷஜ்ஜத்தை பிடிச்சுட்டு பாடிட்டு வருவா, கூட அனுஸ்வரமா பாடிட்டு வருவா. பெருமாள் பிராட்டிக்கே ரங்கநாத ஸ்மரணம், பிராத்தஸ்மரணம். பொழுது விடிஞ்சு பெருமாளுக்கு பண்ண வேண்டிய புனர் பூஜையெல்லாம் பண்ணி தன்னுடைய கிரகத்துக்கு போய் பட்டாபிஷேகத்துக்கு இன்னொரு ஸ்நானம் பண்ணிக்கணும். இப்போ பெருமாளுக்கு பூஜை பண்ணுறதுக்கு ஒரு மடி ஸ்நானம் ஒன்று பண்ணணும். துஷ்டாவ பிரணதச்சைவ சிரசா மதுசூதனம் விமலக்ஷோம சம்பீதா வாசயாமாச சத்விஜானே. அங்கே காலம்பரை எழுந்துட்டு மடி ஸ்நானம் பண்ணி மடி வஸ்திரம் தரிச்சுட்டு பெருமாளுக்கு பூஜை பண்ணி முடிச்சுட்டு இப்போ பட்டாபிஷேகத்துக்கு ஒரு மங்கள ஸ்நானம் பண்ணிக்கணும். அதுக்காக நான் சுகந்த தைலங்கள்லாம் லேபனம் பண்ணிட்டு மங்கள ஸ்நானங்கள்லாம் பண்ணி புது வஸ்திரங்கள்லாம் தரிச்சுட்டு சர்வாபரண பூஷித்தனா ஒரு ஊஞ்சல்ல பிரபு உட்காந்துருக்கார். பொழுது புலர்ந்துடுத்து. இன்னைக்கு பட்டாபிஷேகத்துக்கு அழைக்க வருவா.
அதுக்குள்ள தாயார் என்ன பண்ணினா, இத்தனை ஹரிச்சந்தனம், அந்த ஹரிச்சந்தனத்தை அதை நன்னா அதில் கற்பூரம், கேசரம், குங்குமப்பூ அதெல்லாம் போட்டு நன்னா அரைச்சு அதை பெருமாளுக்கு பூசி பூசி விடுறா. வராக ருதிராபேன சுச்சினாச்ச சுகந்தினா அனுலிப்தம் பரார்த்தியேன சந்தனேன பரந்தப. ஒரு கையில் வியஜனத்தால் வீசிண்டு ஒரு கையில் சந்தனத்தை எடுத்து பூசி பூசி விட்டுண்டு காய காய வீசி வீசி பூசி வீசி பூசி பண்ணிகிட்டே இருக்கா. ஒரு தடவை பூசி விட்டா போறாதோ, திருப்பி திருப்பி அந்த மாருக்கு சந்தனம் பூசி விட்டுண்டே இருக்கா. இந்த சமயத்தில் இப்படி விட்டுட்டு சரித்திரத்தை பூர்வ ராத்திரிக்கு எடுத்துட்டு போறார். இப்ப பெருமாள் பட்டாபிஷேகத்துக்கு ரெடியா இருக்கார். பூர்வ ராத்திரி அயோத்தியா அல்லோல கல்லோலப்படுறது. அயோத்தினா இன்னைக்கு அயோத்தி அப்படிதானே இருக்கு இல்லையா? பட்டாபிஷேகம்னா இன்னைக்கு ராமலல்லா வந்தாரே அயோத்திக்கு, இந்த பக்தியால தானே வந்திருக்கார். அந்த அயோத்தி இன்னைக்கும் மாறல. இது ஏதோ திரேதாயுக கதைன்னு நினைக்காதீங்க. இன்னைக்கு அயோத்தி அயோத்திங்கிற பேர்ல தான் இருக்கு. ஊர் பேர் கூட மாறல. ஊர் பேர் கூட மாறலைங்கிறது விஷயம் இல்லை. வால்மீகி காண்பிச்ச அயோத்தியா தான் இன்னைக்கும் இருக்குது. பேரால மட்டும் இல்லை. இட் இஸ் நோ மோர், இட் இஸ் ஜஸ்ட் நாட் அ ஜியோகிராபிக்கல் லொகேஷன். உத்தரப்பிரதேசில் ஒரு இடம் அயோத்தி அப்படி இல்லை. வால்மீகி காண்பிக்கிற அயோத்தியா தான் இன்னைக்கும் இருக்கு. பிரமாணம் என்னன்னா, ராமலல்லா திரும்பி வந்து உட்கார்ந்து இருக்கிறதே பிரமாணம். அந்த பக்தி தானே கூட்டிட்டு வந்துச்சு. இன்னைக்கு அயோத்தியில போய் எங்க பாருங்க, முழுக்க மட்டமும் கோயில்களும் தான். அயோத்தி முழுக்க எங்க போனாலும் சீதாராம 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 சீதாராம் சீதாராம சீதாராம் சீதாராம அகண்டமா நடக்கும். அகண்டமா நடக்கும். எங்க போனாலும் எந்த கோயிலையும் எந்த மடத்துலையும் அகண்ட நாம சங்கீர்த்தனம். அந்த நாம பலம் தான் கூட்டிட்டு வந்திருக்கு இன்னைக்கு ராமரை. சும்மாலாம் வந்து விடல. அது ஏதோ ஒரு இதுன்னு நினச்சிக்காதீங்க. ஏதோ கோர்ட்டில் ஒரு ஆர்குமெண்ட் நடந்தது, அப்படி ஒருத்தர் கேஸை நடத்தினார், அப்படி வந்து அப்படிலாம் கிடையாது. இத்தனை பக்தாளோட பக்தி, இத்தனை நாமா, இத்தனை சாதுக்களோட கதறல், அதுக்கு வந்திருக்கு இந்த ராமன். அப்போ அயோத்தி அயோத்தியா தானே இருக்கு, மாறலையே. ராமாயணம் காண்பிக்கிற அயோத்தி தான். ஆச்சரியமா இருக்கும். அந்த சரியு தான், அதே அயோத்தி தான், அதே சாதுக்கள் தான். அப்படிதான் இருக்கா ஜனங்கள். எல்லா ராத்திரியும் அவாபாத்துல கல்யாணம் நடக்கிறாப்புல, அவாபாத்துல ஏதோ உற்சவம் நடக்கிறாப்புல, எல்லா ராத்திரியும் மாவள தோரணங்கள் கட்டி எல்லா ராத்து வாசலி தீபங்கள்லாம் ஏற்றி வச்சு உற்சவமா நடக்கிறது. கோயலு மீர நடனுகள் சரசுனி சுதா கனுலது சோஜோடு மூலக ஷரீருலை ஆனந்த பயோதி நிமலுலை மூலவு போலர் யசமுகலவ அரேந்திர. அப்படிதான் ஆடி பாடி கொண்டாடி கட்டிண்டு எல்லாருக்கும் கண்ணில் தாரதாரியா ஜலம், ஆனந்த பாஷ்பம். ராமாயணத்துல சொல்ற அயோத்தியில எத்தனை கோவில்கள் உண்டோ அத்தனை கோவில்கள்லையும் அர்ச்சனை யார் பேர்லன்னா ராமர் பேர்ல தானே. யாரும் அவாபாத்து குழந்தைகள் பேர்ல கூட அர்ச்சனை பண்ண மாட்டாளாம். பிடாரி கோயில்ல இருந்து ஆரம்பிச்சு நீ மகாதேவன் கோயில் வரைக்கும் இருக்கிற அத்தனை கோயில்கள்லையும் சர்வான் தேவான் நமஸ்யந்தி, அத்தனை பேரும் தினமும் ராமர் சௌக்கியமா இருக்கணும். அந்தந்த கோயில் குருக்களோ பூசாரியோ யாரோ இவா போய் நின்னாலே என்ன, வாசிஷ்ட கோத்ரோத்பவாய இக்ஷ்வாகு வம்சோத்பவஸ்ய ராமச்சந்திர புனர்வசு நக்ஷத்ரே கடகராசௌ ஜாதஸ்ய ராமச்சந்திர சர்மணா, அதானே அதேதான். ஆவயோகோ சக குடும்பானாம் க்ஷேமஸ்தைரிய வீரிய விசாரோ. அப்படி ஒரு பிரேம ராமர் கேட்டுங்க. பட்டாபிஷேகம் நிர்விக்னமா நடக்கணும். இது எண்ணிலிருந்து, ராமர் பிறந்த எண்ணிலிருந்து இந்த அர்ச்சனை எப்படி இருக்கும் அயோத்தி, அப்படிதான் இன்னைக்கு இருக்கு அயோத்தி. இதெல்லாம் வால்மீகி சொல்லிட்டு வர்றார். இந்த குழந்தைகள்லாம் விளையாடுறது, இந்த குழந்தைகள்லாம் தெருவில் விளையாடுறது. டே, நாளைக்கு பட்டாபிஷேகம் பண்ணிட்டு எங்க தெரு வழியா தான்டா முதல்ல வருவர், அப்புறம் தான் உங்க தெருவுக்கு, மேல தெருவுக்கு வந்து தான் கீழே தெருவுக்கு வருவர். அதை போட இப்படி வந்துட்டோம், அப்படி வந்தாதான்டா பிரதட்சிணமா இருக்கும், அதனால எங்க தெருவுக்கு தான் முதல்ல வருவார். அப்படிலாம் அவாவா வாத்தியங்கள்லாம் முழங்குறது, கச்சேரிகள் நடக்கிறது. பல தேசத்து ராஜாக்கள்லாம் விஷயம் தெரிஞ்சு ஒருத்தராக வர ஆரம்பிக்கிறா. அந்தந்த ஊர் பிரமுகர்கள், அந்தந்த ஊர் காரியதர்சிகள், ராஜ்ய பிரமுகர்கள் எல்லாரும் வர. அது மட்டும் இல்லை, கிராம ஜனங்கள்லாம் நம்ம ராமருக்கு பட்டாபிஷேகமாமே அப்படின்னு வரதான் எல்லாம். கோஷ்டியா பட்டாபிஷேகம். ஒரு நிமிஷம் அந்த பிரபுவை பார்த்துட்டு போனா போதும், எங்கேயாவது ஒரு கோடியில் நின்று பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு ஜனங்கள்லாம் வருது. என்ன பிரேமம் இருக்கணும். அதுதான் அயோத்தி. அயோத்தியில் இருக்கிற ஜனங்கள் தான் இல்லை, பசு பட்சிகள் உள்பட. ஏன்னா ராமர் அயோத்தியை விட்டு கிளம்புறாருன்னா பசு பட்சிகள்லாம் பின்னோட போகிறதுன்னு இருக்கு ராமாயணத்தில்.
இலை செடி கொடிகள்லாம் இருக்கு பார்த்தேளா, அதெல்லாம் வாடி போயிடுத்தான் ராமர் அயோத்தி விட்டு கிளம்பின உடனே. அதனாலதான் ஆழ்வார் சொல்றார், நட்பால் அயோத்தியில் வாழும் சராச்சரம் முற்றவும் புற்பாய புல் எறும்பாதி ஒன்றின்றியே நட்பாலும் கொய்த்தனன் நான்முகன் பெற்ற நாட்டுடைய. அயோத்தியில் இருக்கிற சராச்சரம், சரமோ அச்சரமோ, அது மனுஷாலோ இலை செடி கொடிகளோ ஜந்துக்களோ அத்தனை பேர் ஹிருதயத்திலே அப்படி ஒரு ராம பிரேம. அதனாலதான் அயோத்தியிலிருந்து பிரபு கிளம்புறத்தே, வைகுண்டம் கிளம்புறத்தே புல் எறும்புல இருந்து ஆரம்பிச்சு அத்தனை பேரையும் வைகுண்டம் கூட்டிட்டு போனார்னு இருக்கு உத்தரகாண்டத்தில். இன்னைக்கு அந்த இடம் இருக்கு, குப்தார் காட்டுன்னு பேர் அயோத்தியில. அந்த இடத்துல இருந்து தான் பிரபு கிளம்புறார் வைகுண்டத்துக்கு. இந்த அயோத்தியில இருக்கிற ஒரு புல் எறும்புக்கு கூட ராமபக்தி உண்டு. அப்படித்தான் இருக்கு, இது ஒன்றும் ஜோடனையே இல்லை, இன்னைக்கும் சத்தியம். அப்படி அயோத்தியா லோலப்படுறத ஒருத்தி மட்டும் அப்படி பார்த்தா, ஞாதிதாசீயதோஜாதா கைகேயாஸ்து சகோஷிதாய சிருத்த பிராய முனநாடே பஜனாமிருதரசவீன கூதற்குடையின தோட்டு கல நன்னே தூர மானவதனு துர்லப மனசு நெஞ்சி பரம மதமத்சர காமலோபமோ குலகுதாசுடை மோசமோதிகாக మొదటి కుల చుడగుదు పోయిని చోదులు బనులు తెలుపుచునుడినిగాక నారాధములను కోరి సరైన పదములను సాధింప తారుమారు తోటు గెలే నల్లే దొర్రె కొడుకు నన్నే దొర్రె కొడు రోజు என்னென்ன தோஷம் உண்டோ அத்தனை தோஷத்தையும் சொல்றார். சிருத்த பிராயமுன நாடே பஜனாமிருத ரசவிஹீன குதற்குடைன. சின்ன வயசுல இருந்தே பஜன ரசமே தெரியாதபடி குதர்க்கம் பேசிண்டு உன் பக்தால பழிச்சுன்னு இருக்கக்கூடிய என்ன போன்ற துடுக்கு உடையவாள ஒன்னல்லாதபடி நீ அல்லாதபடி வேற எந்த ராஜகுமாரன் என்னை காப்பாற்றும்? யாரோ ராஜகுமாரன் என்னை காப்பாற்றிவிட முடியுமா? மத்ய தேசத்து ராஜகுமாரன், அங்க தேசத்து ராஜகுமாரன், வங்க தேசத்து ராஜகுமாரன், யாரோ ராஜகுமாரனா இருந்தா போறாது, தசரத ராஜகுமாரனா இருக்கணும். உன்னை தவிர வேற எவனை எனக்கு அபயம் கொடுத்து காப்பாற்ற முடியும்? எல்லா தோஷத்தையும் சொல்றாரு, இதுல ஒரு தோஷம் அவர்கிட்ட கிடையாது. இந்த கீர்த்தனை முழுக்க தோஷம்தான். இத்தனை தோஷத்தையும் சொல்லி இவ்வளவு தோஷம் இருக்கிற என்ன வேற எந்த சக்கரவர்த்தி திருமகன் ஏ தொர கொடுக்கு புரோச்சுரா தாருமாறு அப்படிங்கிறார். மதம் மானவதனு துர்லப மனசு நெஞ்சி. மனுஷ ஜன்மா எவ்வளவு துர்லபம்னு தெரியாதபடி மதமத்சர காம லோப மோகத்துல மூழ்கி இல்லையா, நான் ஏதோ ரொம்ப பெரியவனாக்கும்னு ஊருக்கெல்லாம் உபதேசம் பண்ணிண்டு ஆனால் பண்ணக்கூடாத காரியங்கள் எல்லாம் பண்ணிட்டு தாறுமாறா வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய என்ன வேற எந்த சக்கரவர்த்தி திருமகன் காப்பாற்றுவான்? அயோத்தியில இருந்துட்டா ராமபக்திங்கிறது அயோத்தியில அந்த காற்றை சுவாசிச்சாலே வந்துடும், சரையோ தீர்த்தத்தை குடிச்சுட்டு இருந்தாலே வந்துடும். அயோத்தியில பிறந்தவன்னா ராமபக்தியோட கூட தான் பிறப்பா. அப்ப வால்மீகி சொல்றார், இவளுக்கு மட்டும் வயிறு எறியறது. இந்த அயோத்தியே உற்சவத்துல ஆனந்தப்பட்டு இருக்கு இல்லையா, இவள் மட்டும் பார்க்கறா வயிறு எறியறது அவளுக்கு. இவளுக்கு மந்தரான பேரு, கூனின்னு பேரு இவளுக்கு. கைகேயினுடைய தாசி, கேகே தேசத்திலிருந்து அவளோட கூட வந்தவள். அப்ப வால்மீகி சொல்றார், இந்த ஊர்ல பிறந்தவளா இருந்தா ராமபக்திங்கிறது இன்ஹெரண்டா இருக்கும், கண்டிப்பா இந்த ஊர்ல பிறந்தவளே இல்லை இவள். ஞாதிதாசி யதோ ஜாதா கைகேயஸ்து சகோஷித. கைகேயோட கூட வந்த ஏதோ கழிச்சு கட்ட வேண்டியதெல்லாம் கழிச்சு கட்டி அனுப்பிச்சிருப்பான்னு நினைக்கிறேன். கேகே தேசத்துல ஸ்ரீதனம் கொடுக்கறத பரன்ல இருக்கிறதெல்லாம் பெட்டியில போட்டு கொடுத்துருவா ஸ்ரீதனம்னு. அப்படி ஏதோ கழிச்சு கட்ட வேண்டியதில் ஒன்று இங்கே வந்து சேர்ந்துருக்கு. அவள் பார்த்தா உடனே பக்கத்தில் விசாரிக்கிறா, என்னடி இது ஊரே அல்லோலப்படுறது, என்ன நடக்கிறது? அவ சொன்னா, நல்லதெல்லாம் உங்காதல எப்படி விழும்? நல்லதெல்லாம் உங்காதல விழுமா? நாளைக்கு பொழுது விடிஞ்சா கௌசல்ய பிள்ளை ராமனுக்கு பட்டாபிஷேகம். தாங்கல இவளுக்கு கூன் ஜாஸ்தி.
ஏன்னா மூளை இங்கே கொள்ளலேன்னு கொஞ்சம் முதுகலையும் பகவான் வச்சுருக்க, நிறையா மூளை கொள்ள, அதனால் அங்கே கொள்ளலையாம் பாவம், முதுகலையும் கொஞ்சம் திணிச்சு அப்படி அனுப்பிச்சிருக்காரு. அதில் அவன் முல்லை இறங்கி வந்தால் நாளைக்கு பட்டாபிஷேகம் முடிச்சுதான் இறங்கி வரணும், உருண்டுண்டே வந்தாலும் அப்படி மேலேருந்து கைகேயினுடைய அந்தப்புறத்துக்கு போகிறா. கைகேயை எழுப்புறா, உத்திஷ்டமூடே கிம் சேஷே பயம் த்வாம் அபிவர்த்ததே ராமம் தசரதோ ராஜ யௌவராஜ்யேபிஷேக்ஷதி தவ துக்கேன கைகேயி மம துக்கம் மஹத்பவேத் த்வத்வருத்தோ மம விருத்திச்சே பவேதிஹன சம்சய. உன்னை பற்றி இந்த ஊரில் கவலைப்படுறவா யாருமே இல்லடி கைகேயி, நான் ஒருத்தி தான் உன்னை பற்றி கவலைப்படுறவள். ஒரு பெரிய மகத்தான ஆபத்து வந்து கொடுத்து ஒரு சௌபாகியமெல்லாம் போக போகிறது. ரொம்ப துர்பாகியம் இருந்தால் தான் இந்த மாதிரி அபசதத்தோட வாயிலிருந்து ராம பட்டாபிஷேகத்தை இப்படி கேட்குறாப்புல ஏற்படும். யாராவது வந்து இனிக்கே சொல்ல வேண்டாமோ இந்த செய்தியை, இவ வாயால் இப்படி கேட்கணும்னு கைகேயிக்கு கேட்கறா, எழுந்துண்டு கேட்கறா, என்னடி நிஜமாவா என் புள்ள ராமனுக்கு பட்டாபிஷேகமா, என் கண்மணிக்கு பட்டாபிஷேகமா? பாமரமே உனக்கு என்னடி பேச்சு, பழம் நடுவி பாலி விழுந்தார் புலாச்சு, ராமனுக்கு மன்னன் மூடி தரித்தாலே நல்மையுள் தொருகலே, ராமனுக்கு மன்னன் மூடி தரித்தாலே. பாமரமே உனக்கு என்னடி பேச்சு. அருணாச்சல கவிராய் சகஜமா நம்ம பேசிக்கிறாப்புல ராம காவியம் பண்ணியிருக்கார், ராம நாடகம்னு பெருதுக்கு. பழம் நழுவி பாலில் விழுந்தார் போல் ஆச்சே. பழம் நழுவி பாலில் விழுந்தா எப்படியோ அப்படிதான் நாளைக்கு ராம பட்டாபிஷேகம்னு நீ வந்து சொல்றது. பல காரணம் சொல்றா. பரசுராமன் கர்ப்பம் தீர்த்த வண்டி இல்லையா, நம்மை எல்லாம் காப்ப வண்டி, பட்டம் கட்ட ஏற்ற வண்டி, 4 பேரில் மூத்த வண்டி, அதுக்கு மேல என் கண்மணிடி, அதுதான் அழகுங்க, என் கண்மணி. ராமேவா பரதேவாகம் விசேஷம் நோபலக்ஷயே தஸ்மாத் துஷ்டாஸ்மி யத்ராஜா ராமம் ராஜ்யேபிஷேக்ஷதி. எனக்கு ராமன் பரதன்கிற பேதமே இல்லையேடி. இன்ஃபேக்ட் பரதனுக்கு பட்டாபிஷேகம்னா கௌசல்ய சந்தோஷப்படணும், ராமனுக்கு பட்டாபிஷேகம்னா நான் சந்தோஷப்படணும். பரதனை விட எங்கிட்ட பிரியமா இருக்கிறவன் ராமன். எம்மடியில தான் தாச்சுப்பான், நான் சாதம் ஊட்டி விட்டாதான் சாப்பிடுவான், என் மேல கால் போட்டுட்டு படுத்துப்பான். எங்கேயாவது வனத்துக்கு போய் ஏதாவது அபூர்வமா ஒரு வஸ்து கிடைச்சதுன்னா கைகேயி அம்மாவுக்குன்னு முடிஞ்சு வச்சு எடுத்து வந்து கொடுப்பான். என் பிள்ளடி அம்மா. உடனே இந்த அபசதம் பேசுறது, இது சொல்றது நடக்கும், நாளைக்கு பட்டாபிஷேகம் நடக்கட்டும்டி, எல்லாரும் சாயமும் வெளுக்கும் பாரு, நாளைக்கு நீ தொடப்பத்தை வச்சிருந்து ஜாக்கிரதையா இரு, நாளைக்கு கௌசல்யாந்தபுரத்தை நீ பெருக்கணும், உன் நாட்டு பொண்ணும் சீதாந்தபுரத்தை பெருக்கணும். இது நடக்கிறதா இல்லையா பார். கொஞ்சம் கூட துசங்கத்துக்கு காது கொடுக்கவே கூடாது. சஜ்ஜன சங்கே ராமகத துர்ஜன சங்கே கிராமகத சஜ்ஜன சங்கம் பஜரே க்ஷணமபி துர்ஜன சங்கம் யஜரே சஜ்ஜன சங்கே குணபஜனம் துர்ஜன சங்கே தன பஜனம் சஜ்ஜன சங்கம் பஜரே க்ஷணமபி துர்ஜன சங்கம் யஜரே. சஜ்ஜன சங்கே குணபஜனம் துர்ஜன சங்கே தனபஜனம். சஜ்ஜன சங்கே ராமகதா துர்ஜன சங்கே கிராமகதா. கொஞ்சம் கூட துசங்கத்துக்கு காது கொடுத்துடாதே, நன்னா இருக்குன்னு அவ பேச்செல்லாம் கேட்டுடாது. முள்ள கைகேயி என்னடி சொல்ற அப்படின்னா மந்திரம் சொன்னா அதுதாண்டி நடக்க போறது. 12 வருஷமா உன் பிள்ளைய ஊரை விட்டு ஒதுக்கி வச்சுட்டு அவசரமா இப்ப பட்டாபிஷேகத்தை ஏற்பாடு பண்றதுல இருந்து தெரியலையா, ஒரு கண்ணுல வெண்ணெய் ஒரு கண்ணுல சுண்ணாம்பு. உங்க ஆத்துக்காரர் அதைத்தான் பண்றார்.
உங்ககிட்ட ரொம்ப பிரியமா இருக்கிறத போல பாவலா பண்ணிட்டு உன் பிள்ளைய தூரத்துல தள்ளி வச்சுட்டு. ஏன்னா ஒன்னு சொல்றேன், ராமனுக்கு நேர் போட்டிங்கிறது உன் புள்ளதான். ஏன்னா லக்ஷ்மணன் அந்த ராமனோட அவ்வளவு பிரியமா இருக்கக்கூடியவன். ரெண்டு உடலும் ஒரு உயிரும்னு இருக்கிறவாவா ரெண்டு பேரும். லக்ஷ்மணனால ராமனுக்கு ஒரு ஹானியும் இல்லை, லக்ஷ்மணனால ஒரு போட்டியும் இல்லை. போட்டினா ஒம்புள்ளையால தான் போட்டி. அதனாலதான் அவனால எந்த போட்டியும் வரப்படாதே, இதுல எந்த விக்னமும் வரப்படாதேன்னு உன் பிள்ளைய தள்ளி வச்சுட்டு பட்டாபிஷேகம் பண்றா. இதுல இருந்து தெரியலையா? நீ பொழைக்க தெரிஞ்சவளா இருந்தா பொழைச்சுக்கோ. நீ சௌக்கியமானா நான் சௌக்கியமா இருப்பேன். உன் துக்கம் என் துக்கம், உன் சௌக்கியம் என் சௌக்கியண்டி கைகேயி அப்படிங்கிறா. கைகேயி முள்ள கரைப்பால் கரைத்தால் கல்லும் கரையும். கைகேயி முள்ள கேட்கறா அப்படின்னா என்னடி பண்றது அப்படின்னா. இதுதான் துசங்கம். நீ மாஞ்சு மாஞ்சு கிடைக்க கதை கேட்டாலும் இம்மி பக்தி ஹிருதயத்துல தங்குறது இல்லை. ஆனா துர்விஷயம்னா க்ஷண மாத்திரத்துல ஹிருதயத்துல பிரவேசிச்சுடும். மந்திரம் சொல்றா, உங்க ஆத்துக்காரர்கிட்ட 2 வரம் வாங்கிண்டிய ஞாபகம் இருக்கா? உனக்கு 2 வரம் கொடுத்தார் அவர் தேவாசுர யுத்தத்துல. அப்போ அந்த வரத்தை அப்ப வேண்டாம், எனக்கு அப்புறமா நான் வேணுங்கிறதே வாங்கிக்கிறேன்னு நீ சொன்ன. அந்த வரத்தை இப்ப கேட்டு வாங்கிக்கோ. ஒரு வரத்தால ராமன் 14 வருஷம் சீர ஜட்டாதாரியா மரவுரி கட்டின்று ஜடாபாரத்தோட ரிஷிகள்லாம் அனுஷ்டிக்கக்கூடிய நியமத்தை அனுஷ்டிச்சுண்டு வனவாசம் பண்ணணும். இன்னொரு வரத்தால ஒம்புள்ள பரதன் பட்டாபிஷேகம் பண்ணிக்கணும். பொழைக்க தெரிஞ்சவளா இருந்தா இதை கேட்டுக்கோ. கைகேயி சொல்றா, அப்படிலாம் நடந்துடுமா? அவருக்கு ராமர்கிட்ட அத்தியந்த பிரியம் இருக்கே. மந்திரம் சொல்றா, நடத்தி காண்பிக்கணும், நடத்திக்கணும், அழணும், ஹட்டம் பண்ணணும், பிடிவாதம் பிடிக்கணும், உயிரை விட்டுடுவேன்னு சொல்லணும். ஆனா காரியத்தை சாதிச்சுக்கணும். எல்லாம் சொல்லி கொடுத்துட்டு போயிட்டா. தசரதர் உள்ள பிரவேசிக்கிறார் கைகேயி அந்தப்புறத்துக்குள்ள. கைகேயின் இடத்துல ராம பட்டாபிஷேகத்தை தானே சொல்லணும் அப்படின்னு ஆசைப்பட்டு வர்றார். ஏன்னா இந்த பிரபஞ்சத்திலேயே ராம பட்டாபிஷேகத்துல கைகேயை விட சந்தோஷப்படுறவள் யாருமே இல்லை. அவள் சித்தம் இப்படி மாறுறது, அவள் சித்தம் இப்படி மாறுறது ஒரு க்ஷணத்துல. அப்படின்னாலே இது ஈஸ்வர சங்கல்பம்னு தெரிஞ்சுக்கணுமா. தியாகராஜர் ஒரு கீர்த்தனத்துல சொல்றார், மனச மனச மஹர்த்யமே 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 தனச மஹர்த்யமுதே தானே நடிபிருஜே தனச மஹர்த்யமுதே தானே நடிபிருஜே மனச மனச மஹர்த்யமே மனச மனச மஹர்த்யமே மனசா மன சாமர்த்தியமேமி மனச மனச மஹர்த்யமேமி மனசா மனசாமர்த்தியமேமி. மனசே உன் சாமர்த்தியம் என்ன? இதுல யாருடைய சாமர்த்தியமும் பலிக்கல. வினு சாகேத ராஜு விஸ்வமனோரத முனேகி தனச மஹர்த்யமுஜே தானே நடி மனச. இந்த ராகத்துக்கு விவர்த்தினின்னு பேர். இந்த ராகத்துக்கு சகமபதனி சனிதபமகச. கௌரி மனோகரிக்கு ரீ கிடையாது. விவர்த்தினின்னு ஏன் பேருன்னா விசேஷமா வர்த்தனமாறதுனால விவர்த்தினி. வர்த்தனம்னாலே எக்ஸ்பான்ஷன். விவர்த்தினா ரொம்ப விசேஷமா எக்ஸ்பேண்ட் ஆச்சு. சரித்திரம் ரொம்ப அழகா எக்ஸ்பேண்ட் ஆகிற கட்டம் அது. ஒரு சின்ன கங்கை ஒரு ஊத்தா இருந்தா பிரயோஜனம் இல்லை. அது வந்து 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 அப்புறம் ஹரித்வாருக்கு வந்து காசிக்கு வந்து அப்புறம் ஹூப்ளியா போய் அப்புறம் சாகரத்தில் கலக்கிறது இல்லையா?
அது எத்தனை கிராமத்தில் ஓடுறது, எத்தனை நகரங்களில் ஓடுறது, எத்தனை பேரை பாவனம் பண்ணுறது. அதை போல் அயோத்தியில் மட்டும் இருந்தால் இது ராமாயண கங்கையாக இருக்காது, ஒரு சின்ன ஊத்தாக இருக்கும். ஆனால் ஒரு கங்கையாக பிரவகிக்கணும்னா அது வர்த்தனமாகுது. அந்த சரித்திரம் அப்படி வர்த்தனமாகி அத்தனை பேரை என்கம்பஸ் பண்ணுறதுன்னா அவள் இங்கேருந்து கிளம்பி தான் ஆகணும். அதை போல் இந்த ராமாயண கங்கை இங்கிருந்து ஆரம்பிக்கிறது. இந்த சரித்திர விஸ்தாரம் இந்த தியாகம் தான் இந்த லோகத்தையே காப்பாற்றுறது. இப்போ புரியுறதோ? அதனால் இங்கே சொல்கிறார், சாகேத நாயகனான ராமன் அவாவாளுக்குள்ள இருந்து யார் யாரை எப்படி ஆட்டி வைக்கணுமோ அவாவாளை ஆட்டி வச்சா அவன் நடத்துகிற நாடகம். வீணுச கேத ராஜு விஸ்வமனோ ரதமுனேகி. இப்போ ரதத்தில் ஏறி ராமர் கிளம்புறார். என்ன ரதத்தில் கிளம்புறார்? சுமந்திரர் ஓட்டுற ரதத்தில் கிளம்பலையா, விஸ்வமனோரதத்தில் ஏறி கிளம்புறாராம். மனோரதம்னா வில்லுன்னு அர்த்தம், டிசையர்னு அர்த்தம். அயோத்தியில் இருக்கிற ஜனங்கள் ராம பட்டாபிஷேகத்தை எதிர்பார்க்கிறா, ஆனால் யூனிவர்ஸே ஒரு விஷயத்தை எதிர்பார்க்கிறது. யூனிவர்சல் வில்லுன்னு ஒன்று இருக்கு, அதுக்கு தான் விஸ்வ மனோரதம்னு பேர், காஸ்மிக் வில். காஸ்மிக் வில் எதுனா ராவணவதம் நடக்கணும். அது மட்டும் இல்லை, ராவணவதம் பர்யந்தம் தான் ராமாயணம் நினைச்சிட வேண்டாம். இன்னைக்கு நம்மளாம் கேட்டுன்னு இருக்கோம், நமக்கு ஒரு சௌக்கியம் இருக்கே, அது பர்யந்தம் ராமாயணம். நம்ம கேட்கறதுனால இப்போ நம்ம குடும்பத்தில் இருக்கிற வாழ்க்கைலாம் சௌக்கியம் வரப்போறதே, அது பர்யந்தம் ராமாயணம் இல்லையா? உலகத்தில் சூரிய சந்திரால் இருக்கிற பர்யந்தம் ராமாயணத்துக்கு ஏதோ ஒரு பிரயோஜனம் இருக்கத்தான் போகிறது. எந்த கோடியிலையும் எவனோ ராமானு சொல்ல போகிறான், யாரோ ராமச்சந்திரன் பண்ண போகிறான், யாரோ ராமாயண பாராயணமோ பிரவச்சனமோ கேட்க போகிறா. எங்கேயோ ராமாயணத்தோட ஒரு சம்பந்தத்தால் பிரபஞ்சத்துக்கு க்ஷேமம் ஏற்பட்டுட்டே இருக்க போகிறது. அப்போ அன்னைக்கு ரதத்தில் ஏறி கிளம்பின ஒரு கதை உலகம் உள்ள அளவுக்கு உலகத்தை காப்பாத்துறது இல்லையா? அதனால சொல்றார், இது சாமானிய ரதம் இல்லை, விஸ்வ மனோரதத்தில் ஏறி கிளம்புற. என்ன பதம் அதெல்லாம்! ஒரு உஞ்சவர்த்தி பிராமணர் திருவையாறுல திருமஞ்சன வீதியில் தானாச்சு ராமனாச்சுன்னு பாடின கீர்த்தனம். அந்த கீர்த்தனம் தான் எவ்வளோ பெரிய விஷயத்த சொல்றது பார்த்தேன். విను సాకేతరాజు విశ్వమనోరథమునెక్కి తన సామర్థ్యముచే తానే నడిపించే. இதில் கைகேயி சாமர்த்தியம் இல்லை, தசரதர் சாமர்த்தியம் இல்லை, மந்திர சாமர்த்தியம் இல்லை. அவாவாளுக்குள்ள புந்து அவாவாள் என்ன ஸ்க்ரீன் பிளே, என்ன டயலாக் இல்லையா, என்ன ஷாட் அப்படிங்கிறதெல்லாம் இவர் டைரக்ட் பண்ணுறார். తన సామర్థ్యముచే తానే నడిపించే. మన సామర్థ్యమేమి, உன் சாமர்த்தியம் என் சாமர்த்தியம் என்ன? என்ன கீர்த்தனம் இதெல்லாம்! தசரதர் உள்ள வந்து கைகேயியை தன் மடியில் போட்டுண்டு கைகேயி இப்படி தலைவிரி கோலமாக படுத்துருக்கா. சர்வாபரணங்களையும் உதறிட்டு அப்படி கோபாவேசத்தோடு படுத்துருக்கா. நல்ல பாம்பு மூச்சு விடுறத போல இல்லையா, பெருமூச்சு விட்டு இருக்கா. ஏன்னா அவளுக்கு இப்போ அவளுடைய காரியம் நடக்கணும். தசரதர் பிரதிஜ்ஞை பண்றார், கைகேயி சத்தியத்துக்கு மேல சத்தியமா சொல்றேன், பெண் பிள்ளைகள்ல ரொம்ப பிரியமானவள் நீ, ஆண் பிள்ளைகள்ல பிரியமானவன் ராமன். ராமன் மேல சத்தியமா சொல்றேன், நீ எதை கேப்பையோ நடத்தி கொடுப்பேன். மொள்ள அப்படி தலை தூக்கினான், நல்ல பாம்பு தலை தூக்குற மாதிரி தலை தூக்கினான் அப்படின்னே சொல்றார் வால்மீகி. அப்படி தசரதரை பார்த்து சொல்றா, அப்படின்னா நான் கேட்டதை நடத்தி கொடுப்பேல. இங்க இருக்கிற தேவதைகள்லாம் சாட்சி, அஷ்டதிக் பாலகால் சாட்சி, ஏகாதச ருத்ரர்கள் சாட்சி அப்படின்னு எல்லாரையும் சாட்சிக்கு இழுத்தா. தசரதர் சொன்னார், இவ்வளோ பேரை நீ சாட்சிக்கு கூப்பிடணுங்கிற அவசியம் இல்லை. தசரதன் வாக்கு கொடுத்தது தான். நான் வாக்கு கொடுத்துட்டேன்னு ஒன்று போறாத கேளு. நீங்க தேவாசுர யுத்தத்தில் 2 வரை எனக்கு கொடுத்தேன், ஞாபகம் இருக்கா? அதுல ஒரு வரத்தால உங்க புள்ள ராமன் சீர ஜட்டாதாரியா வனவாசம் போடும். இன்னொரு வரத்தால என் பிள்ளை பரதன் பட்டாபிஷேகம் பண்ணிக்கணும். வேறிருந்த விருட்சமா முதல்னு கீழே விழுந்தார் தசரதர். இது தாங்கல அவருக்கு. கைகேயி கிட்ட இருந்து இது எதிர்பார்க்கல. நிஷம்சே துஷ்டசாரித்ரே குலஸ்ய விநாசினி குலஸ்ய விநாசினி கிம் கிருதம் தவ ராமேண பாபே பாபம் மயா பேவ கௌசல்யாம் ச சுமித்ராம் ச த்யஜேயமபி வாஸ்ரயம் ஜீவிதம் சாத்மனோ ராமம் நத்வேவ பித்ருவத்சலம் திஷ்டே லோகோ வினா சூர்யம் சஸ்யம் வா சலிலம் வினா நது ராமம் வினா தே திஷ்டே து மம ஜீவிதம்.
பயிர்கள் ஜலம் இல்லாமல் இருந்துடும், இந்த பிரபஞ்சம் சூரியன் இல்லாமல் கூட இருந்துடும். ஆனால் என்னால் ராமனை பிரிஞ்சிருக்க முடியாது. நான் கௌசல்யை விடுறேன், சுமித்ரையை விடுறேன், இந்த ராஜ்யத்தை விடுறேன், என் உயிரை கூட விடுறேன், ராமனை விட முடியாது. என் பிராணனை கேட்டாலும் கொடுப்பேன், ராமனை கேட்டால் கொடுக்க முடியாதடி என்னால. கைகேயி இந்த இடத்துல சொல்றார், அத்தியந்த சுகுமாரஸ்ய தஸ்ய தர்மே கிருதாத்மனா கதம் ரோச்சய சேவாசம் அரண்யே பிருஷதாருணே. பரதனை விட உங்ககிட்ட பிரியத்தை காண்பிச்சவன் ராமன் தானே. கைகேயம்மா கைகேயம்மான்னு உனக்கு பார்த்து பார்த்து சுசுரூஷ பண்ணுவானே, அந்த சுகுமார சுந்தரனுடைய கால்கள் நோக கல்லுலையும் உள்ளுலையும் நடக்கணும்னு உனக்கு தோன்றதா? அந்த குழந்தை வனவாசம் பண்ணணும்னு தோன்றதா? உங்குள்ள வரதன் வேணா ராஜ்யத்தை எடுத்துக்கிட்டோம், ராமன் ஏண்டி வனவாசம் போகணும்? ஒரு 4 கால் பிராணிக்கு கூட அயோத்தியில இடம் உண்டே, ராமனுக்கு அயோத்தியில இடம் இல்லையா? அஞ்சலிம் குர்மி கைகேயி பதௌசாபி ஸ்பிருஷாமிதே சரணம் பவ ராமஸ்ய மாதர்மோ மாமிக ஸ்பிருஷேத். இந்த தசரதனுடைய சிரசு யாருக்கும் வணங்கி பழக்கமே இல்லை. இந்திரனோட போய் சமாசனத்தில் உட்காந்து பேசிட்டு வருவார் தசரதர். 10 திக்களையும் ரதம் செல்லும். எல்லா ராஜாக்களுடைய கிரீட்டமும் தேஞ்சிருக்கான். ஏன்னா தசரதருக்கு நமஸ்காரம் பண்ணி பண்ணி அத்தனை ராஜாக்களுடைய கிரீட்டம் இவருடைய சரண நகத்தில் பட்டுப்பட்டே தேஞ்சிருக்கு. அத்தனை பேரும் நமஸ்காரம் பண்ணித்தான் வழக்கம். ஆனா அவர் சொல்றார், இன்னைக்கு உன்னை நான் நமஸ்காரம் வேணா பண்றேன், அஞ்சலி பண்றேன், உன் காலில் வேணாலும் விடுறேன், ராமனை விட்டுடு, ராமனை விட்டுடு. கைகேயி சொல்றா, இப்ப என்ன நடக்காதது நடந்துடுத்து. நீங்க சத்தியத்தை விட்டுட்டு தர்மத்தை விட்டுட்டு ஏதோ பெரிய இக்ஷ்வாக்கு வம்சம்னு பேசுறேன். எனக்கு பண்ணி கொடுத்த சத்தியத்தை விட்டுட்டு உங்க பிள்ளைக்கு நாளைக்கு பட்டாபிஷேகம் பண்ணுங்க பார்க்கலாம். சத்தியத்துக்கு கட்டுப்பட்டுட்டார், கைகேயிக்கு கட்டுப்படல. தசரதர் நினைக்கிறார், நாளைக்கு பட்டாபிஷேகத்தை நிறுத்தி விட்டு எந்த முகத்தோட அயோத்தி ஜனங்களை பார்ப்பேன்? அவள்லாம் என்னை பார்த்து என்ன தெரியுமா சொல்லுவா? எந்த நேர்ச்சின எந்த சூச்சின எந்த வரலைன காந்தத சூலே எந்த நேர்ச்சின எந்த சூச்சின எந்த வரலைன காந்தத சூலே எந்த நேர்ச்சின எந்த சூச்சின சந்ததோ ஸ்ரீக ஸ்வாந்த சித்தாதமைன மத சிந்தனை வரும் சததோ ஸ்ரீகாந்த ஸ்வாந்த சித்தாதமைன மத சிந்தனை வரும் எந்த நேர்ச்சின எந்த ஜூச்சின எந்த வரலின் காந்தத சுரே எந்த நேர்ச்சின. இப்படிதான் சொல்லுவா. என்ன தசரதனா இருந்தா என்ன, என்ன இக்ஷ்வாக்கு வம்சமா தான் இருந்தா என்ன, என்ன அனுபவமா இருந்தா என்ன, எப்பேற்பட்ட ராஜ்யமா இருந்தா என்ன, எல்லாரும் மாயைக்கு உட்பட்டவா தான், எல்லாரும் ஸ்திரீலோலர்கள் தான் அப்படின்னு சொல்லுவாளாம். காந்ததா சுலே, காந்ததா சுலே அப்படின்னு பெண்களுக்கு அடிமை தான் அப்படின்னு பேசுவாளாம். யார் உள்பட? தசரதர் உள்பட. எந்த நேர்ச்சின எந்த ஜூச்சின எந்த வாரலைனா எப்பேற்பட்டவாளா தான் இருக்கட்டும், ஆனாலப்பட்ட தசரதரை பாருவாய் பத்தீர கென்பெக்கட அப்படின்னு காந்தத சுலே அப்படின்னு அர்த்தமா இல்லையா? இந்த பழியிலிருந்து தப்பிக்கணும்னா ஒன்று இருக்கணும், சந்ததம்பு ஸ்ரீகாந்த ஸ்வாந்த சித்தாந்தமைன மார்க சிந்தலேனி வரு எந்த நேர்ச்சின. சந்ததமும் ராமநாமத்தை ஜபம் பண்ணிண்டோ, ராமாயண பாராயணம் பண்ணிண்டோ, ராம குணானுபவம் பண்ணிண்டோ, சாதுக்களோட சத்சங்கம் பண்ணிண்டோ இருந்துட்டா காமினி காஞ்சனம் கீர்த்தி அப்படிங்கிற மாயையிலிருந்து தப்பிச்சுடலாம். இது இல்லாதவா ஸ்ரீகாந்த சிந்தலேனி வாரு எந்த நேர்ச்சின எந்த ஜோச்சின எந்த வாரலைனா காந்ததாசுலே அப்படின்னு பேசி விடுவாளாம். நாளைக்கு பிரபஞ்சம் என்ன அப்படித்தானே பேசும். இந்த பொழுது வெடியாம இருந்துட்டா தேவலையே. இன்னொரு எண்ணம் சொல்றது, பொழுது விடிஞ்சா தேவலையே. ஏன்னா 1 2 தெரிஞ்சுடும், இந்த துக்கத்தை தாங்க முடியல. இப்ப எனக்கு ஒரு தைரியம் எனக்குள்ளேயே வந்துட்டா தேவலை. தசரதா இதை பற்றியெல்லாம் கவலைப்படாது, இந்த கைகேயா ஒரு பொருட்டா, நீ எழுந்து நாளைக்கு ராமனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணு அப்படின்னு என் மனசே எனக்கு தைரியம் கொடுத்துனா பரவாயில்ல, என் மனசே எனக்கு பிரதிகூலமா இருக்கே. மனச எட்டுலோ தோனே மனச எட்டுலோ தோனே ராம
కొలవే మనస ఎటులో తూనే నామరవి కొలవే మనస ఎటులో తూనే దినకర కులభూషణుని దినకర కులభూషణుని దీనుడవై భజన చేసి దినకర కులభూషణుని దీనుడవై భజన చేసి దినము గడుమనిన నీవు దినము గడుమనిన నీవు గుణవదేల గుణవీణ మనస మనస ఎన్నులో తూనే என் மனசே நீயே நான் சொல்றதை கேட்கலன்னா வேற யாரும் சொல்றதை கேட்பா. வினவதேல குணவீன மனச எட்டுலோ தூனே. நான் எப்படி தாங்க போறேன் இந்த துக்கத்தை? என் கண்மணி காட்டுக்கு போறானா? அதை பார்த்துட்டு நான் உயிர் தரிச்சுட்டு இருக்க போறேனா? என் மனசே நீ எழுந்து ராம பட்டாபிஷேகத்தை நடத்திவிடும் அப்படின்னு எனக்கு தைரியம் கொடுத்தா நான் பண்ணிவிடுவேனே. இப்ப தசரதர் ஏன் கட்டுப்படுறாருன்னா கோழையா கட்டுப்பட்டு விடல, காமத்துல கட்டுப்பட்டு விடல, சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு. கொடுத்த வாக்கு, ஒரு குடும்பமே ஒரு சத்தியத்துக்கு கட்டுப்பட்டுறது பத்தியா? அப்பா கொடுத்த வாக்குக்கு 4 குழந்தைகளும் வனவாச நியமத்துல தான் இருக்காங்க. குடும்பமே கட்டுப்படுறது. இன்னைக்கு பிரவச்சனத்துல தான் கேட்க முடியும் இந்த விஷயத்தை. பொழுது விடிஞ்சது, சுமந்திரர் வரார். வசிஷ்டர் சொல்றார், எல்லா ஏற்பாடுகளும் ஆயிடுத்து, பட்டாபிஷேகத்துக்கு உண்டான சர்வ சாமக்கிரியம் சித்தமா இருக்கு, முகூர்த்தம் நெருங்கிட்டு இருக்கு, எல்லாரும் வந்துட்டு இருக்கா. தசரதரை காணலையே, நீங்க போய் தசரதரை அழிச்சுட்டு வரோம். கைகேயி அந்தப்புறத்துக்கு வந்து வாசல்ல துவாரத்துல நின்று ஜயா விஜய் பவ அப்படி கானம் பண்ணணும். உடனே கைகேயி கதவை திறந்து ஒன்றும் நடக்காதவளை போல சுமந்திரரை பார்த்து, நேற்றுக்கு ரொம்ப அலைஞ்சிருக்காரோ இல்லையோ, சித்த மயங்கி இருக்கார், சித்த ஸ்ராந்தரா இருக்க, ராமரை இங்க கூப்பிட்டதா இங்க அழிச்சுண்டு வாரும் அப்படிங்கிறா. இப்ப கூட சுமந்திரருக்கு தெரியல, வயசுல தசரதரை விட பெரியவர் சுமந்திரர், அனுபவஸ்தர், எதையும் யோகிச்சுடுவா, புரிஞ்சுன்றுவா. ஆனா அவளுக்கு கூட இதை யோகிக்க முடியல. ஏன்னா இப்படி கூட ஒண்ணு தசரதர் குடும்பத்துல நடக்கும் அப்படின்னு அவளாலேயே யோகிக்க முடியல. சுமந்திரர் ரதம் போறது, சுமந்திரர் நினைக்கிறார், அன்னைக்கு பட்டாபிஷேகம்னு சொல்றதுக்கும் நான் தான் அழிச்சுட்டு வந்தேன், இன்னைக்கு பட்டாபிஷேகத்துக்கு அழிச்சுட்டு வரதும் நான் தான். இப்பதான் இங்க கதை வந்து சேர்றது. சுமந்திரர் கனக பவனத்துக்குள்ள பிரவேசிக்கிறார். உள்கட்டுகள்லாம் தாண்டி தாண்டி பிரதானமான பவனத்துல ஊஞ்சல்ல கொலுவை கோதண்ட பணி கொலுவை உள்நாடே கோதண்ட பணி கொலுவை உள்நாடே சலலித மதுரை சரபுசீலுனை சலலித மதுரை சரபுசீலுனை மரச்சுச்சு சலலித மதுரை சரபுசீலுனை மரச்சுச்சு கோரி பச்சிசே ரே கொலுவை யுழடே கோதண்ட பணி கொலுவை யுழடே உடுராஜமுகுடு சேஷைய பைனி ஜனககனி உடமி குமாரி சுகந்தமு பொய்ய நௌமினவரலகே கடகழடை கோரினவர மேய தியாகர சுத்தனருண அடுகடுகரு படுகுலன தீய சீர மைய குனுவை யுழடே கோதண்ட பணி கொலுவை யுழடே
சுகந்தமு பொய்ய. புடவி குமாரினா சீதைன்னு அர்த்தம், பூமி புத்திரி. ஆச்சரியமான சந்திர பிம்பம் போல இருக்கக்கூடிய பூர்ண சந்திரனை போல பிரகாசிக்கக்கூடிய ராமர் ஊஞ்சல்ல எழுந்தருளி இருக்க திருப்பி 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 சந்தனத்தை எடுத்தெடுத்து பூசி விட்டுண்டு அதுக்கு வியாக்கியானம் பண்றா பெரியவா. எதுக்கு இத்தனை சந்தனத்தை மாறல பூசி விடுறான்னா இது அலங்காரத்துக்காக இல்லை. இப்ப பெருமாள் வாஸ்தவத்துல கிளம்புறது பட்டாபிஷேகத்துக்கு இல்லை, ராவண வதத்துக்கு கிளம்புறார் இந்த யாத்திரை. அப்படின்னா ராவணன் மடின அத்தனை அட்டகாசமும் ஞாபகத்துக்கு வருது பெருமாளுக்கு. ஹிருதயம் குமுறுறது. இப்ப வக்ஷஸ்தலத்திலேயே வாசம் பண்றவளா இருக்கிறதுனால அது தெரியும் இவளுக்கு. அதனால அந்த சித்தம் சாந்தமா இருக்கட்டும், சீதளமா இருக்கட்டும் அப்படின்னு இத்தனை சந்தனத்தை பூசி விடுறாளாம். பெருமாள் சித்தம் குமுறுறது இல்லையா, அதுக்கு கொஞ்சம் சீதளமா இருக்கட்டும் இத்தனை சந்தனத்தை. புடமி குமாரி சுகந்தமு பொய்ய கடகள் நம்மின வரலகே கடகள் கோரின வரமீய தியாகராஜு நெனனுன அடுகடுகும் அடுபுலன தீய ஸ்ரீரமைய கொலுவை யுன்னாடே. அப்படி ஊஞ்சல்ல தாயார் வாலவியஜனகஸ்தையான்னு வீசி விட்டு இருக்க வரக்கூடிய பக்தாள்லாம் கடைக்கண்ணால கட்டாட்சம் பண்ணிண்டு சீதையினுடைய உபசாரத்தை ஏத்துண்டு சுமந்திராதி பக்தாள் சேவிக்க ராமர் கொலுவிட்டு இருக்கார். இப்ப சுமந்திரர் ராமரை அழைக்க போறார். அப்படிங்கிற பரியந்தம் இன்னைக்கு இருக்கட்டும், மேல நாளைக்கு பாருங்க. பவமான சுதுடு முலகு நினாவூபமுலகு நித்ய ஜய மங்களம் மங்களம் கோசலேந்திராய மகனீய குணாப்தயே சக்கரவர்த்தி தனூஜாய சார்வபௌமாய மங்களம் மங்களம். जानकीकांत स्मरणं जय जय राम राम. सद्गुरु महाराज की जय. आंजनेय स्वामिना जय. राम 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 राम.